ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு இப்ப இஸ்கான் மங்களூருக்கு வந்திருக்கோம். இப்ப நம்ம இஸ்கான் மங்களூர் டெய்ட்டி பார்த்து நல்லா வேண்டிக்கலாம். தேர்ட் சாப்டர்ல இருந்தாவது இனிமையாவது ரெகுலரா நம்ம அட்டென்ட் பண்ணி என்னெல்லாம் படிக்கிறோமோ எல்லாம் நமக்கு புரிஞ்சு வரட்டும். ஏதாவது கொஸ்டின் இருந்தா கேட்கலாம், சந்தேகம் and it will be sorted. And நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். என்ன இது என்னெல்லாம் பகவத்கீதா இஸ் லைஃப் மேனுவல். என்ன கொடுத்துருக்கோம் அது நம்ம வாழ்க்கையில அது நடைமுறையில கடைபிடித்து அது போல வாழ்ந்தோம்னாக்க நமக்கு வந்து ப்ராப்ளமே வராது. ஒரு ப்ராப்ளம் வில் நாட் ஃபேஸ் இல்லையா? அதனால நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிட்டு இந்த செஷனை ஆரம்பிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாம் ஒரே ஒரு வாட்டி மியூட்லயே சொல்லிடுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓகே, இப்ப யாரு இது நம்ம இதுல புதுசு? சேத்துலட்சுமி மாதாஜி தான் புதுசு, பாக்கி எல்லாம் பழசுதான். இப்ப பார்த்தா பாக்கி எல்லாம் 2 கிளாஸ் 4 கிளாஸ் அட்டன் பண்ணிட்டாங்க இல்லையா? சேத்துலட்சுமி மாதாஜி உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமோ? இல்லையா? ஓகே, இதுல யாருக்கு தெரியாதோ அவங்க ஆரம்பிக்கிட்டாங்க. நாகம்மா மாதாஜிக்கு தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. I'm wasting time on asking and people are not responding. நான் கேட்டதுக்கு இமிடியேட்டா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த ஸ்லோகன்லாம் தெரியும் இல்லையா? இல்ல கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சம் மாதாஜி எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். ஜெயப்பிரியா அப்படிதான் இல்லையா? ஓகே, அப்ப நான் வந்து எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்து விடுறேன். இனிமே கேட்க போறது இல்ல, எல்லாருமே படிக்கலாம். ஓகே, இப்ப என்னோட ஸ்கிரீன்ல யாரு தெரியறாங்களோ அவங்க, இல்லாட்டா அட்டெண்டன்ஸ்ல யாரு பேரு கொடுக்குறது அது உங்களுக்கு தெரியறது இல்லையா? அட்டெண்டன்ஸ்ல வந்து யாரோட பேரு முதல்ல தெரியாது இல்லையா? இப்ப எனக்கு சேத்துலட்சுமி மாதாஜி தான் முதல்ல தெரியறாங்க, ஏன்னா அவங்க வீடியோல வந்திருக்காங்க. மாதாஜி நீங்க படிங்க. ஓம் நமோ பகவதே ஓம் அத்யான வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுரும் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. குருவே குரவே, it is always குரவே. அப்ப இந்த சக்ஷுரன் மீலித்தம் கூட தப்பு பண்ணுவாங்க, அதனாலதான் நான் பிரிச்சு போட்டிருக்கேன். சக்ஷுருன் மீலித்தம் அப்படிலாம் படிப்பாங்க. இட் இஸ் லைக் திஸ், சக்ஷுர் உன்மீலித்தம்னு வரும். அதனால நான் இங்கிலீஷ்ல படிச்சதுனால கொஞ்சம் தமிழ்ல தப்பா சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல பரவாயில்ல, நான் சொல்றேன், உங்களுக்கு நல்லா தெரியுமே, நான் தான் பாக்குறேன். யூ நோ இட். இருந்தாலும் நான் இந்த உண்மையிலித்தம்ல கொஞ்சம் நீங்க ட்ரபிள் எடுத்ததுனால நான் சொன்னேன் இட் இஸ் உண்மையிலித்தம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. தன்யவாத் மாதா. ஹரே கிருஷ்ணா. சௌமியா மாதாஜி எடுங்க. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தே அகம் யாரு சொல்ல போறாங்க? வந்தே அகம். ஒரு நிமிஷம் மாதாஜி, எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்கலாம். ஐபோன் மாதாஜி மறந்து விடுது, இப்ப பேரு மறந்து விடுது. நினைவருக்கும் அப்படியே மறந்து விடாது. இப்ப எல்லாத்தையும் சேர்ந்த நீங்க உங்களுக்கு தெரியுமா மாதாஜி? அருட்செல்வம் பிரபுஜி தெரியுமா? யாரு தெரியும்? நானே சொல்றேன், ஏன்னா அது வந்து நியூ தான். எனக்கு ஸ்கிரீன் போயிடுச்சு. ஸ்கிரீன் மாதாஜி. வந்தே அகம் ஸ்ரீ குருஹோ ஸ்ரீ. சரி, அத இல்ல நீங்க சொல்லுங்க மாதாஜி. அருட்செல்வம் பிரபுஜி அடுத்தது படிப்பார். வந்தே அகம் ஸ்ரீ குருஹ ஸ்ரீ யுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சஹகண ரகுநாதான் விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதும் ஹரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சக கன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம். ஓகே, அருட்செல்வம் பிரபுஜி நீங்க படிங்க. ஹே கிருஷ்ண கருணா சிந்து. ஹே கிருஷ்ண கருணாய் சிந்து திக்பந்து ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்தே. பஞ்சா கல்பத்தரு. பிரபுஜி ஒரு நிமிஷம், எல்லாருக்கும் சான்ஸ் வேணும் இல்லையா? ஜெயப்பிரியா மாதாஜி படிங்க. வாஞ்சா கல்பத்தருभ्यश्च
कल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. Yes. Next யாரு இருக்காங்க பாக்குறேன். கீதா மாதாஜி. நமோ பிரம்மண்ய தேவாய. கீதா மாதாஜி. மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. படிக்கிறீங்களா? படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண. மாதாஜி என்ன படிக்கிற? நமோ பிரம்மண்ய தேவாய. இங்க மேல இருக்கு பாருங்க. படிக்கிறீங்களா மாதாஜி? என்ன மாதாஜி? தனலட்சுமி हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. नमो ब्रह्मण्य देवाय ओ ब्रह्मण हिताय च जगत्तीदाय कृष्णाय गोविंदाय नमो नमः. हरे कृष्ण माताजी. நாகம்மாள் மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. நமோ नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौर दिवेश नमः. विषे नमः. नन्ना படிச்சேன். विषे नमः. தீபா செல்வன் மாதாஜி வந்ததுல இருந்து குவைட்டா இருக்காங்களே. தீபா செல்வன் மாதாஜி இருக்கீங்களா? நமக்கு இந்த பிரேயர்லயே 1/2 மணிக்கு போறது ரொம்ப வேஸ்ட் பண்றோம் டைம். ஓகே, திரும்பி நம்ம ஆரம்பிச்சுடலாம். சேதுலட்சுமி மாதாஜி ஆரம்பிங்க. குரவே கௌரச்சந்திராய. சேதுலட்சுமி மாதாஜி மியூட்ல இருக்க, அன்மியூட் பண்ணுங்க. ஹரி மாதாஜி. குரவே கௌர சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமः. சௌமியா மாதாஜி என்ன மாதாஜி? நமஹோம் விஷ்ணு பாதாய கிருஷ்ணா பிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. அருட்செல்வன் பிரபுஜி படி. நீங்க படிங்க. குரவே கௌர சந்திராய ராதிகாயை சதா. பிரபுஜி அது ஆயிடுத்து. நமோ விஷ்ணு பதாய. அது படிச்சுட்டு மாதாஜி நமஸ்தே சரஸ்வதி தேவி படிக்கணும். இது குரவே கௌர சந்திரா. ஓ ஆமா, சௌமியா மாதாஜி படிச்சுட்டாங்க. நமஸ்தே சரஸ்வதி படிங்க. ஐயோ, நம்ம பிரேயருக்கே இவ்வளவு நேரம் போறதே. பகவானே கிருஷ்ணா. அருட்செல்வம் பிரபுஜி. நமஸ்தே சரஸ்வதி தேவே. நீங்க நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்வேஷ புண்ணியவாதி பாஸ்தாய தேசதாரிணே. ஓகே, லதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா லதா மாதாஜி. ஒரு நிமிஷம் பதிலே வர மாட்டேங்குது. நீங்க போன் பண்ணுங்க, இருக்குல்ல போன் பக்கத்துல. அப்புறம் கிளாஸ் ஆரம்பிச்ச பாத்தேன். போன் பண்ணீங்க இல்லையா நீங்க? ஆமா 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 ஆமா. ஏன்னா இன்னொரு செஷன்ல வேற நான் இருக்கேன். அதை முடிச்சிட்டு வர 5 o'clock ஆயிருது. ஓகே ஓகே. இப்போ ஃப்ரீயா நீங்க படிக்கலாமா? இப்ப படிக்கலாம் மேம். அடுத்து சொல்றேன். லாஸ்ட் இது படிங்க. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. நம்ம வந்து தேங்க்யூ சோ மச். நம்ம வந்து ஆக்சுவலி இதுக்கு இவ்வளவு நேரம் எடுக்கவே கூடாது. கிடுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் எல்லாரும் பழக்கம் வந்துடுச்சுன்னா ஒரு ஆளே ஒரு நாளைக்கு சொல்லிடலாம். இன்னும் பழக்கம் வரலனால ஐம் ஜஸ்ட் கிவிங் ட்ரைனிங். பட் கூப்பிட்டு பதில் வராம ரொம்ப டைம் போடுது. ஓகே, நம்ம வந்து எகைன் நம்ம வந்து இப்போ பகவத்கீதை தான் பார்க்க போறோம். ஆனா 18 வீக்ஸ், இப்போ 18 டேஸ் எல்லாம் இப்போ பார்த்தோம். 18 டேஸ் கோர்ஸ்ல பார்த்தோம். 18 டேஸ்ல பகவத்கீதா முடிச்சோம். இப்போ என்ன பண்றோம்? 18 வாரத்துல 18 வாரத்துல நம்ம முடிக்க போறோம். ஒரு வாரத்துல 2 கிளாஸ் இருக்கும்.
அந்த ஒரு கிளாஸ்ல ஒரு சாப்டர் எடுக்கும். அந்த ஒரு வாரத்துல ஒரு சாப்டர் எடுக்கும், பாதி பாதியா எடுக்கும். ஓகே, எஸ். அப்ப இன்னைக்கு வந்து 3வது சாப்டர் எடுக்க போறோம், பகுதி 1. இன்னைக்கு என்ன படிக்க போறோம்? ஒன்னும் புதுசா ஒன்னும் படிக்க போறது இல்லை. 18 days சாப்டர்லயே அதான் படிச்சோம். ஆனா டீடைலா அவ்வளவு படிக்காததுனால கொஞ்சம் நமக்கு இப்போ இந்த லெவல் 2ல கொஞ்சம் டீடைலா பார்க்க போறோம். எல்லா ஸ்லோகமும் பார்க்க போறோம். அதுல நம்ம 18 days கோர்ஸ்ல எல்லா ஸ்லோகமும் பார்க்கல இல்லையா? இப்போ வந்து எல்லா ஒரு இது விடாத எல்லா ஸ்லோகமும் நம்ம பார்க்க போறோம். இப்போ இந்த 3rd chapter is related to கர்ம யோகா. கர்மனா ஆக்ஷன். நம்ம என்ன வேலை பண்றோமோ அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். என்ன மாதிரி வேலை பண்ணலாம், நல்ல வேலை பண்ணா அதை பத்தி அதோட ரியாக்ஷன் இருக்கும், கெட்ட வேலை பண்ணா அதோட ரியாக்ஷன் இருக்கும். அப்புறம் அகர்மா, பகவான் நினைச்சு வேலை பண்றதுக்கு தான் ரியாக்ஷன் இருக்காது. ஒரு ஐடியா பகவானோட கிருபா கிடைச்சிடும் நமக்கு. அதனால அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம். சோ இது வந்து செயல் யோகம், கிருஷ்ணா உணர்வில் வேலை செய்தல். எஸ். அப்புறம் இது வந்து அவரது தெய்வீக கிருபையின் போதனைகளின் அடிப்படையில் அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி நிறுவனர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்விற்கான சர்வதேச சமூகம். இப்ப அவர் எழுதின பற்பட்டெல்லாம் தான் நம்ம படிக்கணும். ஓகே, பற்பட்ல நீங்க வீட்டுல படிச்சோம்ல எல்லாரும். ஆனா புக்கு வாங்கி வச்சுக்கணும். ஓகே, புக் இஸ் அ மஸ்ட். ஏன்னா அப்பப்ப ரெஃபர் பண்ணாலும் திரும்பி மொபைல திறந்து அந்த வேதா பேஸ் பண்ணோம்னா கஷ்டம். புக்குன்னா நம்ம மார்க் பண்ணிக்கலாம், அப்புறம் பென்சிலால மார்க் பண்ணிக்கலாம், அழிச்சு விடலாம், திரும்பி மார்க் பண்ணலாம். அப்ப புக் இருக்கிறது எப்பவுமே சௌரியம். அதனால எல்லாரும் புக்கு வாங்கி வச்சுக்கோங்க. ஓகே, அப்ப இப்ப வந்து ஒரு சம்மரி 1 and 2 2 சாப்டர் முடிச்சிருக்கோம். அதோட ஜஸ்ட் ஒரு பேஜ்ல சம்மரி கொடுத்துருக்கான். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல என்ன கொடுத்துருக்கு? அப்சர்விங் த படைகளை அவதானித்தல், அதாவது பாக்குறது. வந்து இப்ப எல்லாம் ப்ரிப்பேர்ட் ஆயிடுச்சு, பேட்டில் ஃபீல்ட்ல போகணும்னு சொல்லி எல்லாம் தீர்மானம் பண்ணியாச்சு. அப்புறம் அர்ஜுனா என்ன சொல்ற கிருஷ்ணாட்ட, கிருஷ்ணா எனக்கு நம்ம எதிரணியில யாரெல்லாம் இருக்கா அவளையெல்லாம் எனக்கு பாக்குறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. அங்க போய் தேர் போய் அது நடுவுல 2 அணியோட நடுவுல போய் நிறுத்து அப்படின்னு சொல்றேன். அங்க போனப்பறதான் கதையை ஆரம்பம். என்னன்னாக்கா அவருக்கு ஃபுல்லா கன்ஃபியூஸ் ஆயிட்டார். என்னோட தாத்தாமார்கள்லாம் நிக்கிறாங்க, என்னோட குருமார்கள் நிக்கிறா, என்னோட கசின் பிரதர்ஸ் எல்லாம் நிக்கிறா. இவாளையெல்லாம் நான் இறக்க வச்சு எனக்கு வந்து எவ்வளவு பாவம் வரும். ஃபர்ஸ்ட் இறக்கணும், அவளையெல்லாம் நான் எப்படி கொல்லுவேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அவருக்கு கம்பேஷன் வந்துடுச்சு. இவாளெல்லாம் நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு. அப்புறம் என்ன சொல்றாரு? இவாளெல்லாம் நான் இறக்க வச்சுட்டு எனக்கு என்ன என்ஜாய்மெண்ட் இருக்க போறது? இவாளெல்லாம் இறந்து போயிட்டாங்கன்னா என்னோட குடும்பத்துல யாரு எஞ்சிருப்பா? யாரும் இருக்க மாட்டா. அதுல எனக்கு என்ன சந்தோஷம் இருக்க போறது? எனக்கு இன்பம் இல்லை. அவளெல்லாம் இறக்க வச்சு எனக்கு வந்து இன்பம் இல்லாம துன்ப வாழ்க்கை தான் நான் வாழ்வேன். அதனால எனக்கு வந்து சண்டை போட வேண்டாம் ரீசன் சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் என்ன சொல்றாரு? புனிதத்தன்மை மற்றும் பாவ வினைவுகளுக்கு பயம். நான் இவாளெல்லாம் ஒருத்தரை கொன்னதுன்னா டெஃபினட்டா பாவம் வரும் இல்லையா? சோ அந்த பாவம் வேற நம்ம வாங்கி வச்சுக்கணும். சின்ஃபுல் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறாரு. அப்ப இவாளெல்லாம் நான் வந்து கொன்னு, அதுவும் யாரு கசின் பிரதர் மாத்திரம் இல்ல, அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும், ராஜாமார்கள் எல்லாரும் இருக்கா எதிரணியில. இவாளெல்லாம் நான் கொன்னு எனக்கு பெரிய பாவ செயல் நான் பட போறேன் அப்படின்னு. அப்புறம் என்னது? குடும்பத்தின் அழிவு. அவ குடும்பத்துல ஒரு அப்பாமார்கள் இங்க இருப்பா, சண்டை போடுறதுல தாத்தாமார்கள் இருப்பா, அவள்லாம் அழிஞ்சு போயிட்டானா அந்த குடும்பத்துல வந்து அவளுக்கு சப்போர்ட்டிங் சிஸ்டம். அப்பெல்லாம் அந்த காலத்துல அப்படித்தானே இல்லையா? ஒரு புருஷா தானே வேலைக்கு போவார், பொம்மலாட்டி எல்லாம் வீட்டை பார்த்துப்பா. அப்போ அந்த இது பிரெட் வின்னிங் பர்சன் அப்படி சொல்லுவாங்க இல்லையா? யாரு குடும்ப தலைவன் இருக்காளோ அவ போயிட்டாங்கனாக்கா அப்புறம் அந்த குடும்பம் வந்து சீர்குலைஞ்சு போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 ரீசன் இருக்கு, 5-6 ரீசன் இருக்கு. இதுல 4 ரீசன் கொடுத்துருக்கா. சோ அர்ஜுனன் போரிட விரும்பாததற்கான இதெல்லாம் காரணம். அங்க போறதுக்கு முன்னாடி நல்ல வீராப்பா பேசினான், எஸ் போயிட்டு சண்டை போடுவேன் அப்படி இப்படின்னு. அந்த எதிரணியை பார்த்து விட்டு அவருக்கு ஒரே கன்ஃபியூஷன் ஆகி, இந்த என்ன கன்ஃபியூஷனா இதுதான் ரொம்ப இரக்க குணம் இருந்ததுனால. அப்புறம் 2வது இதுதான் பார்த்தோம், சாப்டர் 1ல இதுதான் இருக்கும். ஆனா சங்கோட பேரு அந்த மாதிரி ஒரு ராஜாவோட பேரு அந்த மாதிரி பேரு எல்லாம் கொடுத்துருக்கான். தட் இஸ் ஆல்சோ இம்பார்ட்டன்ட். ஆனா யாரு மிஸ் பண்ணாங்களோ இட்ஸ் ஓகே. அடுத்த 2வது சாப்டர்ல என்ன பார்த்தோம்? பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு அறிவுறுத்துகிறார். என்னது? நீ நினைக்கிறது சரியில்லை, நீ யார வீழ்த்துறை? அந்த பாடி தான் இறந்து போறது, அந்த பாடி தான் விழாது, உள்ள ஆத்மா வந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அறிவுரை சொல்றேன். எஸ்பெஷலி 2.6ல என்னது? தீர்மானமின்மையா இருக்கார் அவர். எனக்கு சண்டை போட்டுமா வேண்டாமான்னு ஒரே கன்ஃபியூஷன்ல இருக்கும்போது அவர் என்ன சொல்ற? அர்ஜுனா சரண்டர்ஸ். அந்த மாதிரி தீர்மானம் எடுக்க முடியாத நிலைமையில என்ன பண்ற? ஓடி போல, முதுவா காட்டிட்டு அந்த பேட்டில் ஃபீல்டை விட்டு ஓடி போல என்ன பண்றாரு? அவர் சரண் அடைஞ்சு விடுறார். அவர் என்ன சொல்ற? அர்ஜுனன் சரண் அடைந்தான் பகவான் கிருஷ்ணனுக்கு. ஓகே, அப்ப 2வது சாப்டர்ல தான் அவர் எல்லாம் சொல்ல ஆரம்பிக்க போறாரு. 3rd 4th எல்லாம் அதுதான் சொல்லிட்டு இருக்க போறாரு. ஆனா மெயின் பாயிண்ட் என்ன சொல்ற? ஆத்மா வேற, நம்ம உடல் வேற. அந்த பாயிண்ட் அவர் நல்லா இதான் சொல்றாரு. அப்பதான் புரியுறது அவருக்கு. அப்புறம் கனெக்ஷன் பிட்வீன் சாப்டர் 2 and 3. இப்ப 2வது சாப்டருக்கும் 3வது சாப்டருக்கும் என்ன சம்பந்தம்? ஓகே, அப்ப இதில் வந்து
பகவத்கீதாவில் 2.49 தூரேன ஹை அவராம் அப்படின்னு ஒரு வேர்டு வருது. கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறுகிறார். அதுல இருக்க என்னது? புத்தி யோகத்தின் மூலம் அனைத்து அருவருப்பான செயல்களையும் வெகு தொலைவில் வைத்திருப்பது. புத்தி யோகம் தான் என்னது? நாலேஜ். நம்ம நல்ல புத்தியோட நம்ம வந்து இப்ப ஒரு புத்தி உள்ளவன் நல்லா பிஹேவ் பண்ணுவோம் அப்படி சொல்லுவோம் இல்லையா? புத்தி இல்லாதவன் இந்த மாதிரி எல்லாம் வேலை பண்ணுவான். ஒரு சரியா வேலை பண்ணலன்னா என்ன சொல்லுவாங்க? புத்தி இல்லையா அப்படி கேட்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி. சோ புத்தி யோகத்துல என்ன நடக்கணும்னாக்கா எதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாதோ அதெல்லாம் நம்ம அதை சேர்ந்து நம்ம தூர விலகி நிற்கிறது. ஏன்னா நமக்குன்னா புத்தி யோகத்துல அதுதான் நம்ம படிக்கிறோம். ஏன்னா வித் நாலேஜ் நமக்கு புரியும். புத்தி யோகங்கிறது நாலேஜ் தான். ஓகே, ஞான யோகா புத்தி யோகா எல்லாம் ஒண்ணுதான். சோ இதனால நமக்கு என்ன புரியுறது? எது பண்ணணும், எது பண்ணக்கூடாது, எது செய்யக்கூடாது, இதெல்லாம் நம்ம படிக்கிறோம். அப்ப வந்து சண்டை போடுறது கூட வந்து இட்ஸ் அது இன்னும் வரல. இதுல அருவருப்பான செயல்களை நம்ம அதுல இருந்து நம்ம தூர விலகி இருக்கிறது தானே புத்தி யோகம் அப்படிங்கிறார். புத்தி என்றால் புத்திசாலித்தனம் என்று அர்ஜுனன் நினைக்கிறான். தனது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அவர் அனைத்து அருவருப்பான செயல்களையும் தவிர்க்க வேண்டும். இதனால் சண்டையிடக்கூடாது. டெஃபினெட்லி சண்டை போடணுங்கிறது வில் எனிபடி சே சண்டையிடுறது குட் அப்படின்னு சொல்ல மாட்டான். சண்டையிடுறது டெஃபினெட்லி இட் இஸ் நாட் அட்வைசபிள். சமரசமா பேசி அந்த மாதிரி சமத்துவத்தை கொண்டு வந்து புரிஞ்சுக்கிறா போல புரிய வச்சு வேண்டாப்பா ஏன்னா சண்டை போட்டா இது நிறைய இழப்பு இல்லையா? நிறைய பேர் இறந்து போயிடுவாங்க. சோ அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும். அப்ப நம்ம பேசி சமாதானம் பண்ணலாம். ஆனா அதெல்லாம் பண்ணியாச்சு. கிருஷ்ணர் அதெல்லாம் பண்ணிட்டு தான் இந்த சண்டைக்கு அந்த இது என்னது தீர்மானம் ஆனதே. இட்ஸ் ஆல் பிகாஸ் அவன் வந்து ரொம்ப பிடிவாதம். துரியோதனன் இல்லவே இல்லை, நான் ஒன்னும் எசைஞ்சு கொடுக்கவே இல்லை. அவன் சொன்னா எல்லாம் பரவாயில்ல, போர் புரியலாம். அதுதான் அவன் ஒரே டிசைட் பண்ணிருக்கான். இப்ப வேற வழி இல்லாம தான் அவ போர் புரிய வந்திருக்கான். ஆனா நம்ம இவர் என்ன சொல்ற, இவர் ரொம்ப நல்ல இவராச்சே, சுத்த என்னது சத்துவ குணத்துல இருக்கிற அர்ஜுனன் ஆச்சே. அப்ப அவர் என்ன சொல்றார்? அபாமினபிள் ஆக்ஷன் அப்படின்னா என்னது? தீய பழக்கங்கள்லாம் உள்ளது. இந்த மாதிரி இதுல இருந்து இப்போ புத்தி யோகம் நம்ம படிக்கும் போது இந்த மாதிரி வேலைகள் நம்ம செய்யக்கூடாது. அது போல சண்டையிடுறதும் அந்த மாதிரி செயல் தானே. நம்ம வந்து எல்லாரையும் இழக்க வைக்கிறோம். அப்ப நம்ம அது வந்து பண்ணக்கூடாது. அதுதானே புத்தி யோகம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். இன்னும் கிருஷ்ணன் அவரே அப்படி இருந்து அதை தெரிஞ்சுட்டு நீ என்னத்துக்கு ஏன் போரிட சொல்கிறாய்? இன்னும் கிருஷ்ணன் அவனை போரிட தோன்றுகிறான். இதெல்லாம் ஆனப்புறமும் கிருஷ்ணர் என்ன சொல்றார்? இல்ல இனி போர் புரி அப்படிங்கிறாரு. அப்போ இது கன்ஃபியூஸ். புத்தி யோகத்துல சண்டையிடுறது இஸ் ராங். அப்ப இருந்துட்டு நீ என்ன ஏன் சண்டை போடுறதுக்கு தூண்டுகிறாய் அப்படின்னு. அப்புறம் இந்த முரண்பாடான அறிவுறுத்தலை தெளிவுபடுத்துவதற்காக அர்ஜுனனின் கேள்வியுடன் அத்தியாயம் 3 தொடங்குகிறது. இப்ப இந்த 3வது இது சாப்டர் இஸ் ஸ்டார்டிங் வித் தட் ஒன்லி. அறிவு கூர்ந்து, அறிவுனா there is a differentiation. அர்ஜுனா சொல்றா போல அறிவு கிடையாது. இட் இஸ் இன் a different way. அது வந்து இனிமே கிருஷ்ணர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அர்ஜுனன் என்ன நினைக்கிற? துறப்பு, தட் இஸ் ரெனன்சியேஷன். அதுபடி பார்த்தா ஞானம் மற்றும் வேலை பொருந்தாது. நம்ம பாக்குறோம் இல்லையா? ஒரு இது என்னது கிரேட் செயின்ட் எல்லாம் என்ன பண்ணுவாங்க? மேல மலைக்கு மேல போயிட்டு நல்லா தப்பசெல்லாம் பண்ணோம்னா எனக்கு ஒரு வேலை பண்ண மாட்டான். They'll just sit in trance. அவன் மட்டும் கண்ணை மூடிட்டு ஹரே கிருஷ்ணான்னு ஜெபம் பண்ணிட்டு இருப்பா. வருஷ கணக்குல அவெல்லாம் பண்ணுவா. என்ன துறப்பு, அதுதான் துறப்பு. வீடை துறந்தாச்சு, மனைவி மக்களை துறந்தாச்சு, எல்லாத்தையும் விட்டுட்டு அங்க வந்து அன்னம் ஆகாரம் எல்லாம் இல்லாம அங்க உட்கார்ந்து அவ இது ஜெபம் பண்றா. அதுதான் துறப்புன்னு இவர் நினைச்சுட்டு இருக்கார். அதுப்போ ஞானம் அண்ட் வேலை பொருந்தாது. ஞானம் வேணும்னா அந்த மாதிரி துறப்பு, தட் இஸ் மேல போயிட்டு அந்த உட்கார்ந்துட்டு ஜெபம் பண்றது. அப்ப வேலை செய்வாங்களா? இல்ல, அவங்க எல்லாம் வேலை செய்ய மாட்டாங்க. வேலை செய்யறவங்க தொடர்ந்து இது ரினன்சியேட் பண்ண முடியாது. இப்படிதான் வந்து அர்ஜுனா புரிஞ்சுட்டு இருக்கான். இது வரைக்கும் அது வரைக்கும் புரிஞ்சுட்டு இருக்கான். இனிமே கிருஷ்ணர் என்ன சொல்றான்னு சொல்லிட்டு இனிமேல் செக்ஷன்ல பாக்கலாம். சோ வந்து ஃபர்ஸ்ட் ABCDன்னு இருக்கு. இன்னைக்கு A and B பார்த்துடலாம். 1ல இருந்து 9 வரைக்கும் என்ன சொல்ல போறாரு அப்படின்னா, குழப்பத்தை சமாளித்தல். என்ன குழப்பம்? அதான் அர்ஜுனன் குழப்பம் தானே. ஒரு சாப்டர்ல அவரு குழம்பின்றே இருப்பார். அப்ப அதை வந்து சமாளித்து துரத்தல் அல்லது நிஷ்காம கர்மாவில் பணிபுரிதல். துரத்தல்னாக்கா என்னதுனாக்கா, நாட் லீவிங் ஆல் யுவர் ஒர்க். உங்க இருக்கிற டியூட்டி எல்லாம் விட்டுட்டு அந்த இது பகவானை இது ப்ரே பண்ணும் அந்த மாதிரி இல்ல அதோட அர்த்தம். துரத்தல்னா என்ன அர்த்தம்? நான் எனக்கு வேண்டி வேலை பண்றேன் அந்த மாதிரி எண்ணம் இல்லாம, நான் பகவானோட இச்சை, பகவான் அப்படி சொல்றார், அப்ப நான் அது போல பண்றேன். எதுல நான் வந்து ஒரு வேலை பண்றேன்னா அதுல வந்து ப்ரோஸ் கான்ஸ் சொல்லுவோம் இல்லையா? நல்லதும் நடக்கும், கெட்டது நடக்கும். அதோட என்ன விளைவு வந்தாலும் அது பகவானுக்கு அர்ப்பணம். எனக்கு ஒரு டியூட்டி கொடுத்துருக்காங்க, அது நான் செய்தே தீரணும். அதுல வந்து நல்லது வந்தாலும் சரி, கெட்டது வந்தாலும் சரி, அது பகவானுக்கு சமர்ப்பணம். அந்த மாதிரி நிஷ்காம, அதுக்கு தான் என்ன பேரு? நிஷ்காம கர்மயோகா. இது நிஷ்காம போட்டிருக்கேன், இது கொஞ்சம் மிஸ்டேக். நிஷ்காம கர்மம் அப்படி எல்லா செயல்களையும் இருக்கும். இப்ப அர்ஜுனாக்கு வந்து
சண்டை போடணும்னு சொல்லிட்டு ஒரு டியூட்டி. நமக்கு அப்படி இல்லை. நம்ம லைஃப்ல நம்ம பார்க்கணும். லைஃப் மேனுவல் இதுக்கு ஏன் பேர் வச்சிருக்காங்கன்னா ஒருத்தருக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் லைஃப் இருக்கும். நம்ம லைஃப்ல இது வந்து கடைபிடித்தோம்னா நமக்கு புரியும். ஓஹோ, இப்ப என்னோட லைஃப்ல ஏதாவது இருக்குனாக்கா சரி, இதுல சாப்டர் 3ல கொடுத்துருக்காளே, ஓகே லெட் மீ டூ இட். அப்ப நான் என்னோட இதுல லைஃப்ல ஏதாவது இருக்குன்னா நான் இந்த அறிவுரையில நான் வந்து பண்ணிட்டே போவேன். ஆனா இதோட என்ன அவுட்கம் என்ன இருக்கும், நல்லது நடந்தாலும் அது பகவானுக்கு சமர்ப்பணம், கெட்டது வந்தாலும் அது பகவானுக்கு சமர்ப்பணம். அந்த மாதிரி நினைச்சுட்டு பண்ணணும். அதுதான் துறப்பு. இல்லாம இது நம்ம டியூட்டியை விட்டுட்டு ஹரே கிருஷ்ணா நாம ஜபம்னா பண்றது துறப்பல்ல அப்படின்னு. அப்புறம் 10ல இருந்து 16 என்ன சொல்ற, கர்ம காண்டா. கர்ம காண்டத்திலிருந்து கர்ம யோகம் வரை. கர்மானா தெரியும் இல்லையா, ஆக்ஷன். ஆக்ஷன் நான் பண்றேன் அதுல இருந்து கர்ம யோகம் அப்படின்னா என்னது, பகவான் யோகானாலே என்னது, பகவான் நினைச்சு பண்றது, நாட் கை கால ஆட்டின்றது. அதுதான் யோகம், அது கிடையாது. 6th சாப்டர்ல இன்னும் நல்லா டீட்டெயிலா படிப்போம். எதுவுமே யோகம்னாக்கா யுஞ்சத்தே யோகம். பகவான் கூட யுஞ்சத்தேன்னா என்னது, ஜாயின் ஆகுது. பகவான் கூட ஐக்கியம் இல்ல, அது கரெக்ட் வேர்டு. பகவான் நல்லா உணர்ந்து பகவானுக்கு வேண்டி நம்ம செயல் புரியறது எல்லாமே யோகம் தான். ஆனா இப்போ இருக்கிற ஸ்டேஜ்ல நம்ம என்ன பாக்குறோம், யோகா கிளாஸ் எல்லாம் சும்மா ஒரு பிசிக்கல் பாடி எக்ஸசைஸ் தான் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ ஆக்சுவலி தட் இஸ் நாட் யோகா. கர்ம யோகம் வரை அப்படின்னா என்னது, நம்ம ஆக்ஷன் எல்லாமே பகவானை சார்ந்து இருக்கணும், பகவானை நினைச்சுட்டு நம்ம பண்ணணும். அப்புறம் நிஷ்காம கர்மா 17ல இருந்து 35, அது இன்னைக்கு எடுக்க போறது நாளைக்குதான், இருந்தாலும் சொல்றேன். நிஷ்காம கர்ம யோகா கர்மா அப்படின்னா வந்து ஆக்டிங் டியூட்டிஃபுல்லி வித் டிட்டாச்மெண்ட். இருக்க தமிழ் நிஷ்காம கர்மா அப்படின்னா என்னது, சரியான முன்னுதாரணத்தை அமைக்க கடமையாக பற்றின்மையுடன் செயல்படுதல். கரெக்டா நம்மளோட டியூட்டி என்ன பண்ணணுமோ அதை கரெக்டா பண்ணிட்டு இருக்கணும். ஆனா பற்றின்மையாக எப்படின்னா டிட்டாச்மெண்ட் ஃபுல்லா, ஐயோ நான் பண்ணினேன்னு சொல்லிட்டு அதுல அவ்வளவு பண்ணணும், நல்லா பண்ணணும். எந்த வேலை கொடுத்தாலும் நல்லா பண்ணணும். ஆனா இது என்னுடையது இல்லை, எனக்கு இது ஒரு டியூட்டின்னு கொடுத்துருக்கா. ஆஸ் அ ஹவுஸ் ஹோல்டர் ஐ எம் அ மேன். எனக்கு இந்த வீட்டுல சம்பாதிக்கணும், இவங்களுக்கு எல்லாம் இது சாப்பாடுக்கு இப்போ ப்ரொவைட் பண்ணணும், ஃபீஸுக்கு குழந்தைகளுக்கு எல்லாம் எனக்கு ப்ரொவைட் பண்ணணும். ஆஸ் அ டியூட்டி நான் பண்ணுவேன். அதனால அவங்க எனக்கு ஏதாவது இது என்ன சொல்வா ரியாக்ஷன் என்னது, அவங்க வந்து எனக்கு தேங்க்ஸ் சொல்லணும், அவங்க எல்லாம் பெரியவாள் அனுப்புற என்ன நல்லா பாத்துப்பாங்க, அந்த எதிர்பார்ப்பு இல்லாம என்னோட டியூட்டி, பிகாஸ் ஐ எம் அ ஃபேமிலி மேன், ஐ ஹேவ் டு ப்ரொவைட். ஒரு ஃபேமிலி லேடினா என்ன நினைப்பாங்க, என்னோட டியூட்டி சமைச்சு போடணும், எல்லாருக்கும் சமையல் குக் பண்ணி போடணும், எல்லாரோட இதை இந்த வீட்டை பராமரிக்கிறதும், வீட்டு யாரெல்லாம் மனுஷங்க இருக்காங்களோ, பெரியவா இருக்கட்டும் சின்னவா இருக்கட்டும், அவளையெல்லாம் நம்ம வந்து அனுசரிச்சுட்டு அவளுக்கெல்லாம் சேவை பண்றதுதான் என்னோட டியூட்டி. அந்த மாதிரி நினைச்சு நம்ம டியூட்டி அப்படி வச்சுன்னு பண்ணணும். எனக்கு அந்த மாதிரி ஒரு கடமை கொடுத்துருக்கா, அப்போ ஐ ஹேவ் டு டூ தட். இதனால நாளைக்கு எனக்கு வந்து நல்ல பெருமை கொள்வா, நல்லா பெருமையா சொல்லுவாளா, எனக்கு எல்லாம் பசங்க எல்லாம் நல்லா தலையில வச்சு தூக்கிண்டு ஆடுவாளா, இந்த இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க கூடாது. இதெல்லாம் நமக்கு ஒரு டியூட்டி கொடுத்துருக்கா. ஸோ அக்கார்டிங்லி ஐ வில் ஜஸ்ட் டூ மை டியூட்டி. அந்த எண்ணத்தோட நம்ம பண்ணணும். அடுத்தது 36ல இருந்து 43 வரைக்கும் பிவேர் ஆஃப் லஸ்ட். அதாவது காமம் மற்றும் கோபத்தில் ஜாகிரதை. காமம் ரொம்ப பேராசை, ஆசை பேராசை இதெல்லாம். அப்புறம் கோபம், அதுல இருந்து கொஞ்சம் விலகி இருக்கணும், இதுல இருந்து கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும். பிவேர் அப்படின்னா ஜாகிரதை. எஸ். இப்போ 1ல இருந்து 9 வரைக்கும் என்ன பார்க்க போறோம், குழப்பத்தை சமாளிக்க. இந்த குழப்பத்தை எப்படி சமாளிக்க போறார் அப்படின்னு, துரத்தல் அல்லது நிஷ்காம கர்மாவில் வேலை செய்தல். எஸ். அப்போ இதுல என்னது 1, 2 எஸ்பெஷலி 1 and 2 இஸ் ரிலேட்டட் டு துரத்தல் அல்லது வேலை. இந்த மாதிரி துறந்து எல்லா வீடு மக்கள் எல்லாத்தையும் துறந்து இந்த மாதிரி உட்கார்ந்துட்டு ஜப்பா பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கணுமா, இல்லை வேலை செய்யணுமா? வேலைன்னா என்னது, அர்ஜுனனுக்கு இந்த வேலை தான் கொடுத்துருக்கு, சண்டை போடணும்னு வேலை கொடுத்துருக்கு, அது பண்ணணுமா? அதுதான் நம்ம கிளியர் பண்ண போற கிருஷ்ணா. ஓகே, இப்ப நானே கூப்பிட்டுறேன். உங்களுக்கு எல்லாம் கேட்டுன்னா நீங்களா யூ பீப்புள் ஆர் நாட் ரிப்ளைங். நானே கூப்பிட்டுடுறேன். யாருக்கு ஸ்லோகம் நல்லா படிக்க தெரியுமா அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஸோ தட் வில் பி ஹெல்ப்ஃபுல் ஃபார். ஸ்லோகம்ல யாருக்கு படிக்க தெரியும்? எஸ், சேத்துலட்சுமி மாதாஜி தெரியும். அப்புறம் யார் படிப்பாங்க? ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்க, டிஜிட்டல் ஹேண்ட் ரைஸ். எஸ், சௌமியா மாதாஜி. அருட்செல்வம் பிரபுஜி படிப்பாளே, லதா மாதாஜி. எஸ், லதா மாதாஜி. ஓகே, நீங்க 3 பேரை வச்சு நான் மேனேஜ் பண்ணி, பாக்கி எல்லாரும் இன்ட்ரெஸ்ட் இல்லையா அவங்களுக்கு படிக்க? ஓகே, நான் படிக்கிறேன். ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்க மாதாஜி. கொஞ்சம் கொஞ்சம் வந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா நான் திரும்பி சொல்லி கொடுத்தா நீங்க படிச்சிடுவீங்க. அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. யாரும் படிச்சுன்னு வரல இல்லையா, எல்லாரும் நம்ம கிளாஸ்ல வந்து தான் படிப்பாங்க. ஓகே, இப்போ சேதுலட்சுமி மாதாஜி ஆரம்பிச்சிருங்க. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய ஆரம்பிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுன உவாச்ச. மாதாஜி நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் மாதாஜி, அதுல இருந்து ஆரம்பிங்க. சரி மாதாஜி.
ஓம் ஸ்ரீ கிருஷ்ண ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமः. அத தியோ அத்யாயः கர்மயோகः யோகः அர்ஜுன உவாச்ச ஒரு நிமிஷம் படி ஜயாயசி ஜ்யாயசி சேத் கர்மணஸ்தே சேதத் கர்மணஸ்தே மதா புத்தி ஜனார்த்தன தக்கிம் கர்மணி கோரே மாம் நியோஜயசி கேசவ. மீனிங் இருக்கா? புக் வச்சிருக்கலாம். ஆமா மாதாஜி. மீனிங் மாத்திரம் படிங்க, தமிழ் மீனிங் மாத்திரம் படிங்க. இந்த அர்ஜுனன் கூறினான் போட்டிருக்க அததானே மாதாஜி? ஆமா. அர்ஜுனன் கூறினான், ஜனார்த்தனே, கேசவனே, பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்ற? ஏதான் புத்தி யோகம் அப்படின்னா புத்தியாலே திங்க் பண்ணி பார்த்தோம்னாக்கா இந்த மாதிரி சண்டை போடுறது தப்புதான். அது வந்து புத்தி யோகம்னா என்னது? புத்தியால நம்ம திங்க் பண்ணி பார்த்தா இன்டெலிஜென்ஸ் சண்டை போடக்கூடாது. எல்லாரும் மியூட்ல இருக்குங்க மாதாஜி. அப்போ கீதா மாதாஜி அது தெரிஞ்சோன்னு நீங்க ஏன் நான் வந்து இந்த மாதிரி போரிட சொல்றீங்க? இதை விட பலன் நோக்கு செயல் இல்லையா? இஃப் யூ திங்க் தட் இன்டெலிஜென்ஸ் இஸ் பெட்டர் than fruitive work, அப்ப என்னது இதனால பலன் நோக்குன்னா என்ன அர்த்தம்? இந்த மாதிரி சண்டை போட்டு எனக்கு ஒரு ராஜ்யம் கிடைக்கும். சோ இது என்ன இம்பார்ட்டன்டா? அவ்வளவு இம்பார்ட்டன்டா இந்த மாதிரி எல்லாம் இவங்களை எல்லாம் கொலை பண்ணி எல்லாம் பண்ணி சண்டை போட்டு எல்லாம் ஆனப்புறம் தான் எனக்கு வந்து ராஜ்யம் கிடைக்கும். அது வந்து பெரிய இஸ் இட் வெரி இம்பார்ட்டன்ட்? அதை விட நான் ராஜ்யம் துறக்கிறதுக்கு ரெடியா இருக்கேன். எனக்கு என்னோட ராஜ்யம் கிடைக்கலைனாலும் பரவாயில்ல, எனக்கு சண்டை போட வேண்டாம்னு அவர் அப்பவே சொல்லிட்டார் ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே. ஆனா இதுல கேக்குறாரு, புத்தியால யூஸ் பண்ணி பார்த்தா, புத்தியை யூஸ் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி சண்டை போடுறது தப்பு அப்படின்னு சொல்றேன். ரெண்டாவது சௌமியா மாதாஜி படிக்கும். व्यामिश्रेण वाक्येन बुद्धिं मोहयसीव मे ततेकं वद निश्चित्य येन श्रेयो अहम् आप्नुयाम्. हरे कृष्ण माताजी. மீனிங் படிக்கிறலாம்? படிக்கிறேன் மாதாஜி. இரண்டு வழிகளை ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கின்றன. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவீராக. ஓகே, ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்ற? இவர் கன்ஃபியூஸ்டா இருக்காரு இல்லையா? அவருக்கு புரிய மாட்டேங்கிறது. என்ன வந்து வேலை செய்யணும்னு சொல்ற, தடி சண்டை போடணும்னு சொல்ற, ஆனா துறவு என்னது? நீ வேலை இவரோட எதுக்கு என்ன அர்த்தம்? புத்தி யோகம்னாக்கா சண்டை போடுறது தப்பு அப்படி இவர் நினைச்சுன்னு இருக்கார் இல்லையா? இன் ஜெனரல் நம்ம அப்படித்தானே சொல்றோம். பசங்களுக்கு எல்லாம் என்ன சொல்லி கொடுக்குறோம்? சண்டை போட, உன்னோட ரைட்டுக்கு நீ சண்டை போட அப்படி எல்லாம் சொல்ல மாட்டோம். சரி, அவன் சண்டை போடுறான்னா அவன்கிட்ட விலகி இருப்பான், நீ ஒன்னும் அவன்கிட்ட சண்டை போட போவாரு அப்படித்தானே சொல்லுவோம் இல்லையா? அப்ப புத்தி என்ன? நல்ல புத்தி என்ன சொல்லும்? சண்டை போடாதேன்னு. ஆனா நீயும் என்ன சண்டை போட சொல்ற. அவனை என்ன பண்றது? எனக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு. நீ கரெக்டா எனக்கு ஒண்ணு சொல்லு. அது ஏகம் வதனா உன்னே ஒண்ணு எனக்கு கிளியரா சொல்லு, நான் என்ன பண்ணணும்? சோ கன்ஃபியூஸ். நீ பெருசாலாம் பேசுறாலே அந்த மாதிரி வேண்டாம். நான் ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கேன், எனக்கு ஒன்னே ஒண்ணு சொல்லு. தத் ஏகம் வத. அப்ப ஏகம் வதனா என்னது? இந்த இதுல இதுக்கு முன்னாடி சொல்ற 2.11 இருந்து 2.30 வரைக்கும் ஃபுல் கன்ஃபியூஷன் சொல்ற. என்னால அப்படி முடியாது, இப்படி முடியாது, அப்படி இப்படின்னு. அப்புறம் இங்க 2.38 38ல இருந்து 53 வரைக்கும் சொல்ற. சின்ன காரியமா இருந்தாலும் சரி, பெரிய காரியமா இருந்தாலும் சரி, பலன் இதுதான். ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் சம பங்கு உண்டு அவங்க வேலை பண்ணதுக்கு அப்படின்லாம் அறிகுறி எல்லாம் இருக்கு அதுல. அப்போ இது 3வது சாப்டர்ல இதான் கேட்கிறேன். ஏக்கம் வர, நான் இந்த பக்கம் போறதா சண்டை போடணுமா? இந்த பக்கம் சண்டை போடணும்னா இந்த பக்கம் துறவு. அப்ப நான் என்ன பண்ணணும்? துறவை மேற்கொள்ளணுமா? ஒரு வேலையும் பண்ணாம இந்த மாதிரி இருக்கணுமா? இல்ல சண்டை போடணுமா? பயனோக்கு. ஏன்னா இதுல வந்து எனக்கு லாபம். ஏன்னா நான் வந்து சண்டை போட்டேன்னாக்கா எனக்கு டெஃபினட்டா ராஜ்யம் கிடைச்சிடும், உங்களை எல்லாம் அழிச்சுடுவேன். ஆனா இந்த மாதிரி சண்டை போட்டி வலையில இறக்க வச்சு எனக்கு ஒரு ராஜ்யம் வரத்துக்கு இந்த மாதிரி பல நோக்கு இல்லையா? இதுக்குதானே பல நோக்கு சொல்றோம். நம்ம சண்டை போட்டு எனக்கு ராஜ்யம் கிடைக்கும் எதிர்பார்த்து நான் சண்டை போட்டேன். கீதா மாதாஜி விடலாம். கீதா மாதாஜி மியூட் பண்ணிடுவோம். நாகமல் மாதாஜி மியூட் பண்ணிடுவோம். ஹரே கிருஷ்ணா. எஸ், பேசுறா போல இருந்தது, அதனாலதான் மியூட் பண்ணிடுறேன்.
எஸ். அப்ப அந்த மாதிரி ஒரே கன்ஃபியூஸ். அப்ப ஏகம்பதா ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்க கொஸ்டின் ஆன்சர்ல வரலாம். ஏகம்பதா என்ன அப்படின்னா என்ன சொல்றாரு அப்படின்னு. ஓகே, தெரியாது எனக்கு, நான் கொஸ்டின் பேப்பர்ல உங்களுக்கு பார்க்கல இந்த அசஸ்மெண்டோட. சோ தட் இஸ் ஒன் இம்பார்ட்டன்ட் வேர்ட். ஓகே, எஸ். அப்புறம் இப்ப 3ல இருந்து 9 வரைக்கும் என்ன சொல்ல போறாரு, அதேதான் செக்ஷன் 1ல இருந்து 9 இருக்கு. அதுல இப்ப 3ஆவதுல இருந்து 9 நிஷ்காம கர்மயோகா. எந்த செயல் பண்ணினாலும் பகவானை நினைச்சுட்டு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல போறார். நிஷ்காம கர்மயோகா. அதோட ஆப்போசிட் என்ன சொல்லுங்க? நிஷ்காமத்துக்கும் ஆப்போசிட் என்னது? எனிபடி? சகாம. சகாமன்னு நமக்கு வேண்டி என்ன வேலை பண்ணாலும் நமக்கு வேண்டி பண்றோம். ஹரே கிருஷ்ணா. மியூட். பின்னாடில இருந்து பசங்க பேசுறது, பசங்க விளையாடுறதெல்லாம் இங்க கேட்கணும். இது சகாம கர்ம யோகால நம்ம என்ன இப்ப நம்ம அப்படிதான் இருக்கோம், அந்த லைஃப் தான் லீட் பண்ணிருக்கோம். என்ன வேலை பண்ணாலும் நான் சமைக்கிறேன் எனக்கு சாப்பிடறதுக்கு, நான் பசங்களை நல்லா வளர்த்துறேன், நான் அவங்க வந்து நல்லா அதனால நல்லா படிப்பாங்க, எனக்கு ஒரு பெரும் புகழும் வரும், அந்த பசங்களை நல்லா படிச்சு நல்லா காலேஜ் போவாங்க, நல்ல இதுதான் நம்ம பார்த்துருக்கோம். சகாம இதுலதான் இருக்கோம் நம்ம. அதுல இருந்து என்ன பண்ணணும்? நிஷ்காம இதுக்கு நிலைக்கு நம்ம போகணும். ஓகே, நம்ம எல்லாரும் இப்ப சகாமலதான் இருக்கோம். அதுல இருந்து இம்ப்ரூவ் பண்ணி போகணும் நம்ம நிஷ்காமத்துக்கு. எஸ். இப்ப அடுத்தது யாரு? லதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. லதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச லோகேஸ்மின் விவிதா நிஷ்டா புரோக்தா மயா நக லோகேஸ்மின் விவிதா நிஷ்டா புரா புரோக்தா மயா நக ஞான யோகேன சாங்கியானாம் கர்ம யோகேன யோகினாம். புருஷோத்தமான முழு முதற் கடவுள் கூறினார், பாவங்களற்ற அர்ஜுனனே, இருவகையான மனிதர்கள் தன்னுணர்விற்காக முயல்வதாக நான் முன்பே விளக்கினேன். சிலர் சாங்கிய தத்துவ சிந்தனைகளாலும் சிலர் பக்தி தொண்டினாலும் தன்னுணர்வினை அடைய முயல்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. அப்ப என்ன சொல்றார்? 2 விதமான மக்கள் இருக்கு. இப்ப பகவான் சொல்றார், ஸ்ரீ பகவான் உவாச்சா. அவர் என்ன உவாச்சன சொல்றார்? என்ன சொல்றார்? 2 விதமான மக்கள் உள்ளார்கள். என்ன மாதிரி? ஒருத்தர் வந்து மைண்ட்ல ஸ்பெகுலேட்டிவ் பண்ணிருப்பார். ஸ்பெகுலேட்டிவ்னா என்னது? மைண்டால வந்து அவங்களோட இன்டெலிஜென்ஸால பகவானை பத்தி எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி, இந்த சயின்டிஸ்ட், எஸ்பெஷலி இந்த சயின்டிஸ்ட் பீப்புள் நான் வாழலாம் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுவா. அது எப்படி இருக்கும், இது எப்படி இருக்கும், அதனால பகவான் வந்து ஃபார்ம்ல இருக்காரா, இல்லை ரூபத்துல இருக்காரா, ரூப வடிவத்துல இருக்காரா, பிரம்மன் தட் இஸ் ஒளி வடிவத்துல இருக்கா, இந்த மாதிரி எல்லாம் ஸ்பெகுலேட்டிவ் இது பண்ணிருப்பா, ஆராய்ச்சி மாத்திரம் பண்ணிட்டு இருப்பா. ஆனா காலையில் சீக்கிரம் எழுந்துக்கணும், மங்கள ஆரத்தி பார்க்கணும், இந்த மாதிரி நைவேத்தியம் பண்ணணும், இந்த இடம்லாம் அவளுக்கு வராது. அவ வந்து அந்த மாதிரி ஒரு பீப்புள் இருப்பாங்க. சும்மா பிகாஸ் தேர் இன்டெலிஜென்ட், அவளுக்கு நிறைய புத்தி, அந்த மாதிரி அவங்க நினைக்கிறாங்க அதுதான் புத்திசாலித்தனம் அப்படின்னு. அவங்க வந்து பகவான் எப்படி நினைப்பாங்க? ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பகவானுக்கு உருவம் இருக்கா இல்லையா, பகவான் எங்கெல்லாம் வியாபிச்சிருக்கார், இது மாதிரி எல்லாம் பேசிட்டு இருப்பா. ஆனா மற்றொருவர் எப்படி? டிவோஷனல் சர்வீஸ். என் பகவான் இருக்கார், காலையில அவரோட தரிசனம் பார்க்கணும். நம்ம இஸ்கான் மங்களூர்ல 4:30 மணிக்கு அவங்க திரைய திறந்து நம்ம வந்து இந்த என்னது அதுக்கு என்ன பேரு சொன்னீங்க மாதாஜி? நிர்மாலய தரிசனத்துக்கு பதிலா என்ன பேரு சொன்ன சௌமியா மாதாஜி? விஸ்வரூப தரிசனம். விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கணும்னா ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். நமக்கு எல்லாம் எத்தனை பேருக்கு அந்த மாதிரி இது கிடைக்கிறது இல்லை தெரியுமா? நம்ம வீட்டுல உட்கார்ந்தபடிக்கு நமக்கு எல்லாம் கிடைக்கிறதுனா நமக்கு அவ்வளவு யோகம். நம்மதான் ரொம்ப லக்கியஸ்ட் பீப்புள். அப்ப நம்ம அதெல்லாம் பார்க்கணும். நம்ம அதுக்கெல்லாம் காலையில சீக்கிரம் எழுந்துக்கணும், அதெல்லாம் பார்க்கணும். அப்புறம் இது பாகவதம் சொல்றா, அதெல்லாம் கேட்கலாம். நம்ம ஜப்பா பண்ணலாம். காலையில ஜப்பா பண்ணும்போது ஒரு இன்டர்ஃபியரன்ஸ் இருக்காது. ஒரு மொபைல் மெசேஜஸ் வராது, நமக்கு ரிப்ளை பண்ண வேண்டாம். நிம்மதியா உட்காந்துட்டு ஜப்பா பண்ணலாம். ஈஸியா ஒரு 2 ரவுண்டு 4 ரவுண்டு எல்லாம் ஈஸியா பண்ண ஆரம்பிச்சுடலாம் இப்பவே. ஏன்னா நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் லெவல்ல இருந்து 2வது லெவல் வந்ததுனால நான் சொல்றேன். ஆனா போக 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 16 வந்துடும் உங்களுக்கு. ஆனா இப்போத்த லெவல்ல 2 4 நான் இப்பயே 4 தானே பண்றேன் மாதாஜி, அப்பயே ஏந்திருக்கணும் அந்த கொஸ்டின் இல்ல. 4 பண்றவங்க 6 பண்ணலாமே, 8 பண்ணலாமே. அந்த மாதிரி படிப்படியா நம்ம முன்னாடிதான் போகணும் இல்லையா? இந்த லைன் நம்ம என்ன எடுத்திருக்கோம்னாக்கா படிப்படியா நம்ம முன்னேறி போகணும். அந்த ஆன்மீகத்துல அதான். தெர் இஸ் நோ இது கிடையாது. யாரு பிகாம் படிச்சிருக்கா, யாரு என்ஜினியர் படிச்சிருக்கா, அவாதான் முதல்ல போவா, அந்த மாதிரிலாம் கிடையாது. பக்தி யாருக்கு வேணா எப்ப வேணா வரும். ஒண்ணும் படிக்காத நம்ம பௌதிக உலகத்துல யாரும் படிக்காம இருக்கா, அவா கூட நம்ம முன்னாடியே போயிடலாம். அதனால இது பகவானை உணர்ந்து நம்ம வந்து இந்த பாதையில போயிட்டு இருக்கோம். சோ இத வந்து பகவான் என்ன சொல்ற, 2 விதமான மக்கள் இருக்கார்கள். பகவானை வந்து நல்ல இது
பகவான் இருக்கார். அப்ப என்ன பண்ணுவோம், நான் பாட்டுக்கு என்னோட பஜனை பண்ணுவேன், அவருக்கு கீர்த்தனம் பாடுவேன், நாம ஜபம் பண்ணுவேன், அவருக்கு டைம் டு டைம் நைவேத்தியம் பண்ணிடுவேன். நம்ம என்ன பண்ணாலும் பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு தான் நம்ம சாப்பிடணும். அந்த மாதிரி அவங்க கண்மூடித்தனமா என்னது அப்படி டோட்டல் பிலீஃப் பகவான் இருக்காருங்கிற அந்த மாதிரி பண்றவாள் இருக்கா. இன்னொருத்த வேற செட் ஆஃப் பீப்புள் சும்மா அவ தாட் ப்ராசஸ்ல இன்டெலிஜென்ஸ், அவளுக்கு இருக்கிற இன்டெலிஜென்ஸ் வச்சு பகவான் இருக்காரா இல்லையா முதல்ல அதே தர்க்கம் பண்ணுவா. அப்புறம் இருந்ததுனாக்கா ரூபம் இருக்கா இல்லையா, அரூபமா இருக்காரா, ஒளி வடிவமா இருக்காரா, 4 கை ரூபம்ல இருக்காரா, 2 கை ரூபம், இதெல்லாம் தர்க்கம் பண்ணிருப்பா. அதை விட நம்ம பகவானுக்கு சர்வீஸ் பண்ணிட்டே போயிட்டே இருக்கலாம் இல்லையா. சோ இந்த மாதிரி பகவான் இதுல சொல்றாரு. இப்ப டிஃபரன்ஸ் பிட்வீன் சாங்கிய யோகா அண்ட் புத்தி யோகா. இப்ப சாங்கிய யோகானா இதுதான், இந்த பகவான் இருக்காரா இல்லையா, அதுக்கு என்ன இன்டெலிஜென்ஸ் அவெல்லாம் அனாலிஸ் பண்றாங்களே, அவளோட தத்துவம் எப்படி இருக்கும்னு. புத்தி யோகா தட் இஸ் நம்ம இப்ப பண்றோம் இல்லையா, நம்மதான் இப்ப எல்லாருமே புத்தி யோகாவில தான் இருக்கோம். அப்படின்னா என்னது, கர்மா பண்ணிட்டு இருக்கோம், பகவானுக்கு வேண்டி நைவேத்தியம் பண்றோம், பகவானோட கிளாஸ் அட்டென்ட் பண்றோம், இதெல்லாம் பண்ணி. சோ இது நம்மளோட பாதை எப்படி, நேரடி பாதை. இட்ஸ் லைக் கோயிங் இன் எலிவேட்டர். இப்போ ஒரு லிஃப்ட் இருக்கு, ஒரு மாடிப்படி இருக்குன்னா நம்ம எதை சூஸ் பண்ணுவோம், லிஃப்ட் தான் சூஸ் பண்ணுவோம். ஏன்னா அதான் ஈஸியா போகும் இல்லையா. நம்மளோட பாதை ஈஸியான பாதை என்ன, ஜபம் பண்ணணும். அதுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணுமா, எல்லா சென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுமா இல்ல. நல்லா சாப்பிட நமக்கு பிடிக்கும்னாக்கா பகவானை நினைச்சு நிறைய சாப்பாடெல்லாம் பண்ணி பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி நம்மளும் சாப்பிடலாம். சரி, எனக்கு பாட்டெல்லாம் ரொம்ப கேட்க பிடிக்கும், பஜனை பாட்டுலாம் கேட்க பிடிக்கும். தாராளமா பகவானை நினைச்சு நிறைய பஜனை பாட்டு பாடலாம், நம்ம டான்ஸ் ஆடலாம், எல்லாம் ஒரு புலனை நம்ம கண்ட்ரோலே பண்ண வேண்டாம், பகவானுக்கு வேண்டி அர்ப்பணிச்சு எல்லாமே நம்ம பண்ணலாம். இப்போ நம்ம பாதை எப்படி, ஒன்றும் கண்ட்ரோலே கிடையாது, ஈஸியா நம்ம பண்ணிடலாம். நம்ம இப்ப நான் இருக்கிற வாழ்க்கையே எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அது போல பகவானை நினைச்சு நம்ம என்ஜாய் பண்ணிட்டுனா நம்ம ஆக்சுவலி நம்ம பாதை ஈஸியா போயிடும், கரண்ட் மோல்டா இருக்காது. சோ இதுல என்ன கொடுத்துருக்குனாக்கா இன்டைரக்ட், இவளோட சாங்கிய யோகா தட் இஸ் மென்டல் ஸ்பெகுலேஷன் பண்ணவங்களோட பாதை எப்படி இருக்கும், மறைமுகமான பாதை. நம்முடைய பாதை நேரடி பாதை. அப்புறம் அவங்களோட எப்படி தனிப்பட்ட முயற்சியில் சார்ந்திருத்தல், டிபெண்டன்ஸ் ஆன் பர்சனல் என்டிவர். ஒருத்தருக்கு ஒரு மாதிரி அவங்க இழுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. சில பேருக்கு நல்ல ஞானம் இப்படி போயிட்டே இருப்பாங்க. அதனால என்ன, பிரம்மன் ஸ்டேஜ் வரைக்கும் தான் வருவாங்க. அதுக்கு மேல இன்னும் இருக்கு பரமாத்மா ஸ்டேஜ், அதுக்கும் மேல பகவான் ஸ்டேஜ் இருக்கு. அந்த லெவல்ல போகவே மாட்டாங்க. ஒருத்தர் அவாவா முயற்சியில் ஒரு லெவல்ல போயிட்டே இருப்பாங்க. நமக்கு அந்த மாதிரி கிடையாது. லெவல் 1லயே ஆரம்பிச்சுட்டோம் நம்ம எல்லாம். 18 days கோர்ஸ் பண்ணது, அதுக்கப்புறம் செகண்ட் லெவல்லயே என்னது இதேதான். நீங்க 3rd லெவல் போனாலும் இதேதான் சொல்லி கொடுப்பா. காலையில் சீக்கிரம் இருந்துருங்க, 16 ரவுண்டு மாலை பண்ணுங்க. பெரிய என்ன நம்ம பிரபுஜி நாமனிஷ்டாதாசம் என்ன பண்றாரு, காலையில சீக்கிரம் இருந்துக்கிறார், அதே துளசி வழிபாடு, அதே இதுதான். அப்ப நம்ம என்ன லெவல்ல இருந்தாலும் சரி, we have already reached the top position. டாப் பொசிஷனா என்னது, பக்தி. நம்ம அவா பண்ற பக்தி மாதிரி தான் நம்மளும் பண்ணிருப்போம். அது மாதிரி ஃபுல் கான்சென்ட்ரேஷன் ஆன் காட், அந்த மாதிரி வச்சு நம்ம பகவானை அடையறதுக்கு ஈஸியான வழி நம்மளோட தான். சோ கிருஷ்ணரின் கருணையின் மீது சார்ந்திருத்தல், சார்ந்திருத்தல். அப்புறம் சுப்ரீம் பகவான் 2.61 கொடுத்திருக்க மீது முழுவதுமாக சார்ந்திருக்கும் செயல்முறை. டோட்டலி நம்ம பகவானை தான் சார்ந்திருப்போம். நான் பண்றேன் அந்த எண்ணமே நமக்கு வராது. ஏன்னா டோட்டலி நம்ம டிபெண்ட் பண்ணியாச்சு, பகவான் பேர்ல நம்ம டிபெண்ட் பண்ணி நான் எல்லாமே உங்ககிட்ட தான் விட்டுட்டேன், யூ டேக் மீ அயர்டு. இப்ப நம்ம இந்த மாதிரி எல்லாம் பண்றோம், என்னத்துக்கு பண்ணிருக்கோம், பகவானே நான் எல்லாம் உனக்கு வேண்டி அர்ப்பணிக்கிறேன், நீ பாத்துக்கோப்பா. பிகாஸ் நான் பண்றேங்கிற எண்ணமே வராது. அப்படி இவாளோட பாதையில என்னது, வெற்றியின் உறுதியற்றது. வெற்றி அவளுக்கு கிடைக்கும், அவளுக்கு மோட்சம் கிடைக்குங்கிறது உறுதி இல்லை. ஆனா நம்ம பாதை எப்படின்னாக்கா டே 1ல இருந்தே உறுதிதான். ஏன்னா நம்ம டிவோஷனல் சர்வீஸ், எந்த நேரமும் பகவானை பத்தி தான் பேச்சு, எந்த நேரமும் பகவானை பத்தி. ஓகே, கிளாஸ் முடிஞ்சாச்சுன்னா என்ன ஜப்பா பண்ணுவோம், அது முடிஞ்சாச்சுன்னா அதை ஆர்த்தி காட்ட போறாங்க, இந்த தாமோதராட்டி. இதேதான் சுத்தி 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 நம்ம இதுலயே இருப்போம், பக்தி மார்க்கத்திலேயே இருப்போம். அப்ப நம்மளோட வெற்றி டெஃபினட்டா உறுதியா தான் இருக்கும். ஒரு 24 மணிக்குள்ள நம்ம மோஸ்ட் ஆஃப் த டைம் பகவானை பத்தி தான் சிந்தனையோட இருக்கும். அதே போல பரிந்துரைக்கப்பட்ட கடமையின் மூலம் ஆரம்ப சுத்திகரிப்பு தேவைப்படுகிறது. இனிஷியல் பியூரிபிகேஷன். இவாளோட எல்லாம் எப்படின்னாக்கா ஒரு ப்ராசஸ் இருக்கும். எல்லாருமே ஒரு ஸ்டூடெண்டா அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. சர்டன் ஒரு இது இருக்கும், என்னது பியூரிஃபிகேட்டரி ப்ராசஸ்னா அவளோட ஒரு இது இருக்கும், என்ன சொல்வா, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். அதெல்லாம் பண்ணி முடிச்ச அப்புறம் தான் they will accept these people as ஸ்டூடெண்ட். இப்ப நமக்கெல்லாம் அப்படி இல்லை, யார் வேணா வாங்க ஸ்டூடெண்ட், வந்துட்டீங்களா ஸ்டூடெண்டா ஜாயின் பண்ணிட்டீங்களா ISKCONல, நீங்க வைஷ்ணவா, அது ஒரு பேருன்னு சொல்லிடுவா, வைஷ்ணவா. அப்புறம் என்ன சொல்றாங்க, வெங்காயம் சாப்பிடக்கூடாது, இது வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது, டீ காஃபி குடிக்க கூடாது, நான்வெஜ் டெஃபினெட்லி எடுக்கக்கூடாது. ஏன்னா அது பகவானுக்கு அர்ப்பணம் பண்ண முடியாது.
மெயினா என்னன்னா பகவானுக்கு என்ன அர்ப்பணம் பண்றோமோ அதுதான் நம்ம சாப்பிட போறோம். அப்ப நம்ம டே 1ல இருந்தே நம்ம வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் டே ஜாயின் பண்ணும்போது நம்ம வந்து வைஷ்ணவ கல்ச்சர்ல வந்துட்டோம். அப்புறம் அதுல இருந்து நம்மளோட பியூரிபிகேட்டரி ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகி நம்ம வந்து பக்தி மார்க்கம் முதல் நாள்ல இருந்து நம்மளோட ஆரம்பம் ஆகிட்டது. இப்போ முடிவுகள் அர்த்தங்களும் ends and means are the same அப்படின்னா இது மேல நம்ம வந்து ஃபுல்லா முடிச்சு நம்ம நல்ல பக்தி மார்க்கத்துல இருந்தாலும் அவளும் என்ன பண்றாலும் அதே தான் நம்மளும் பண்ணிட்டு இருக்கோம். அவளும் 16 மாலை பண்ணுவா, நம்மளும் இப்போதையும் ஆரம்பிச்சாச்சு 16 மாலை. அப்ப நமக்கும் அவளுக்கு பெரிய வித்தியாசம் கிடையாது. நம்மளும் ஃபுல்லா அந்த ஆன்மீகத்துல முந்தி இருக்கும். So Krishna consciousness is itself the purificatory process. கிருஷ்ணாவை நினைச்சு இந்த ஒரு செயலும் பண்றதே நமக்கு வந்து பியூரிபிகேட்டரினா நம்மள வந்து தூய்மைப்படுத்துற சித்த சுத்தி அப்படிம்பாங்க. சித்த சுத்தியில நம்ம வந்து பியூரிபிகேட்டரி ப்ராசஸ் தான். அப்ப அந்த மாதிரி நம்ம கிருஷ்ணா கான்சியஸ் இருக்கிறது இஸ் அ பேசிக் இது. ஆனா தட் இஸ் செல்ஃப் இஸ் சஃபிஷியன்ட். எஸ். அடுத்தது யார் படிக்கணும்? ஒரு நிமிஷம். யார் படிச்சா இப்போ? ஹரே கிருஷ்ணா. யார் இப்ப படிச்சா? லாஸ்ட் சௌமியா. லதா மாதாஜி. இல்ல லதா மாதாஜி படிச்சாலே. சௌமியா மக்கு அப்புறம் படிச்சாங்களே லதா மாதாஜி படிச்சாலே. திரும்பி ஹேண்ட் டவுன் பண்ணிட்டாளா மாதாஜி? இதுதான் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஓகே, ஜெயப்பிரியா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. ந கர்மாணாம் அனாரம்பாண நைஷ்கர்மியம் புருஷோ அஷ்ணுதே நச சம்யாசனாதேவ சித்தித்திம் சமதி கச்சதி. மீனிங் படிக்கிறா? மீனிங் தெரியல மாதாஜி, புக் இல்ல என்கிட்ட. புக் வாங்கிடுவோம்னா மாதாஜி. சரி, அப்ப பரவாயில்ல. நான் இதே அப்ப இதுல என்ன சொல்லிருக்கேன்னா, நாட் பை மியர்லி அப்ஸ்டெய்னிங் ஃப்ரம் ஒர்க் கேன் ஒன் அச்சீவ் ஃப்ரீடம் ஃப்ரம் ரியாக்ஷன். சும்மா ஒரு வேலையை நான் பண்ண மாட்டேன், இந்த மாதிரி ஒரு எங்கேயோ ஒரு செக்லூடட் பிளேஸ் அப்படின்னா ஒரு இடம் யாரும் இல்ல, மனுஷா இல்ல, அங்க போயிட்டு நான் உட்காந்துட்டு மாலையெல்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி ஃபுல் டே நான் உட்காந்துட்டு ஜபம் பண்ணிட்டு இருக்க போறேன். அந்த மாதிரி பண்ணினா நீ ரியாக்ஷன்ல இருந்து விடுபடுவாய் என்று எண்ணாதே. அந்த மாதிரி திஸ் இஸ் நாட் கால்ட் ஃப்ரீடம். So not by merely abstaining. வேலையெல்லாம் விட்டுட்டு ஒரு வேலையை நான் பண்ணாம இப்படி உட்கார்ந்து இருப்பேன், இதனால உனக்கு ரியாக்ஷன் வராது அப்படின்னு நினைக்காது. Renunciation alone can, nor by renunciation alone can one attain perfection. இந்த மாதிரி இருந்து உனக்கு பர்ஃபெக்ஷனும் கிடைக்காது. உனக்கு ரியாக்ஷன் வராதுன்னு நினைக்கிறேன், அதுவும் தப்பு. அண்ட் இந்த மாதிரி இருந்து ஒரு வேலையும் பண்ணாம இந்த மாதிரி இருந்தாதான் பர்ஃபெக்ட் நாலேஜ், நான் பர்ஃபெக்ஷன்ல வந்திருக்கேன் அப்படி எண்ணாதே. இதனாலயும் உனக்கு பர்ஃபெக்ஷன் கிடையாது அப்படின்னு சொல்றேன். எஸ். அடுத்தது யாரு? மாதாஜி படிங்கோ. ராணி மாதாஜி. ஃபர்ஸ்ட் டைம் மறந்து போயிட்டேன். படிங்கோ. சசிகலா ராணி. சசிகலா. படிங்க. நாஹி கஷ்சித் ஷனம் அபி ஜாது துஷ்ட கர்ம கிருத் காரியதே ஹஸ்வஷஹ கர்ம சர்வக பிரக்ருதி ஜைர்குணைஹி. கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு இப்போ, ஏன்னா இல்லையா, அப்புறம் வந்துடும் படிக்க படிக்க வந்துடும். அது மீனிங் வச்சிருக்கலாம், புக் வச்சிருக்கலாம். என்கிட்ட இங்கிலீஷ்ல தான் இருக்குங்க. ஓகே, அதாவது நான் இங்கிலீஷ் இதுல இருந்து போர் பண்ணி சொல்றேன். என்ன சொல்றாங்கன்னா, என்ன பகவான் என்ன சொல்றாங்கன்னா, everyone is forced to act helplessly according to the qualities he has acquired from the modes of material nature. அப்படின்னா என்னது மெட்டீரியல் நேச்சர்னா என்னது? ஹரே கிருஷ்ணா. மியூட் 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 மியூட். ஹரே கிருஷ்ணா. யா, இப்ப நம்ம வந்து இப்போ ஒரு செயல்ல நம்ம இருக்கோம்னா இட் இஸ் பிகாஸ் ஆஃப் நம்மளோட இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல வந்தாலே எப்படின்னாக்கா முக்குணங்கள் நம்மள தாக்கும். இப்போ பிறந்த குழந்தை கூடி பிறந்தோடனே என்ன பண்றது? அழறது. என்னத்துக்கு அழறது? பாலுக்கு தான் அழறது இல்லையா? அதுக்கு ஏதாவது பால் கொடுத்தா அது சமாதானமா போயிடும். அப்போ நம்ம வந்து பிறக்கும் போதே ஒரு தாகம், பசி, அப்புறம் என்னது எல்லாமே நமக்கு கூட வந்துடுறது. ஏன்னா இந்த முக்குணங்கள் நம்மள தாக்குது. சோ இந்த உலகத்தை பிறந்ததுனாக்கா 3 modes of material nature. அதான் சொல்றாங்க முக்குணங்கள். சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இதெல்லாம் நம்மள வந்து ஒரு நேரம் நம்ம நல்லா காலையில என்னன்னா நல்ல சத்துவகுணத்தை இருக்கும், மங்களாரத்தி பார்ப்போம், ஜப்பா பண்ணுவோம், எல்லாம் வரும். அதுக்கப்புறம் என்னது ஆக்டிவ் ஆயிடும். நம்ம ரொம்ப இது என்னது ரஜோகுணம் ஜாஸ்தி ஆயிடும். அது பண்றது என்ன, இதை பண்றது என்ன, கோபம் வரும், பேராசை வரும், எல்லாம் நல்லா ஆக்டிவ்னா அவ்வளவு எல்லாமே இருக்கும். பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவா உள்ள நேச்சரும் வந்துடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? சோர்ந்து போயிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு வேலையும் பண்ணறதுக்கு தோணாது. ஒரு மாதிரி சாயந்தரம் ஆகிறதுக்குள்ள என்னது சோர்ந்து போய் போறோம், இன்னைக்கு பண்ணது போறீங்க, நாளைக்கு பாத்துக்கலாம், அந்த மாதிரி ஆயிடும். அது சோம்பேறித்தனம், அது தமோ குணம். சோ இந்த மாதிரி சத்தோகுணம் சரி, ரஜோகுணம் சரி,
தமோ குணம் சரி நம்மள அப்படியே சுத்தி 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 வந்துட்டேதான் இருக்கும். ஏன்னா நம்ம இந்த உலகத்துல பிறந்திருக்கிறதுனால, அதுவும் பகவானோட இதனாலதான் வந்து அவரோட இதுதான் இது எக்ஸ்டர்னல் பொட்டன்சி தான் எல்லாமே. இப்ப மாயா, இந்த மாயா இதெல்லாம் இந்த முக்குணங்களும் மாயாதான். இந்த மாயாலதான் நம்ம வந்து சிக்கின்னு விடுறோம். இதுல வந்து பந்தப்பட்டு நம்ம இதுலயே வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ இதனால எவ்ரிவன் இஸ் ஃபோர்ஸ்ட் டு ஆக்ட். எல்லாம் நம்ம இல்ல என்ன செய்கை பண்ணாலும் இது அந்த இது மாயா அந்த 3 இது இருக்கு இல்லையா, முக்குணங்களாலதான் நம்ம வந்து கட்டுண்டு இந்த மாதிரி எல்லாம் வேலை பண்றோம். therefore no one can refrain from doing something, not even for a moment. அதனால நம்ம ஒரு செய்கை பண்ணாம செயல் பண்ணாம சும்மா உட்காரணும், அது முடியாத காரியம். இப்ப அந்த மாதிரி ஒருத்தர் உட்கார்ந்து ஜபம் பண்றாருன்னா அவர் ஆக்ஷன் வேணா பண்ணாம இருக்கலாம். மைண்ட் எப்படி இருக்கும்? மைண்ட் எங்கேயோ போயிட்டு இருக்கும் இல்லையா? மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியாது. வேணா கையும் காலும் தூக்காம அப்படி ஒரே இடத்துல அப்படி மூச்சு நல்லா பயிற்சி எடுத்துட்டு மூச்சு மாத்திரம் ரெகுலரா அப்படி விட்டுட்டு இருக்கலாம். ஆனா மைண்ட் போயிட்டே இருக்குமே. சோ அதை எப்படி கண்ட்ரோல் பண்றது? சோ அதனால ஒரு ஆளு வந்து ஒரு வேலை பண்ணாம இருக்கிறது வந்து துறவு மேற்கொள்றேன் அப்படின்னா, அப்ப ஒரு வேலையும் பண்ணாம இருக்குன்னா அது ஆகாத காரியம். அந்த மாதிரி நோபடி கேன் டூ தட். ஏன்னா நம்ம இந்த உலகத்துல பிறந்திருக்கோம் அப்படிங்கிற இதெல்லாம் பகவான் சொல்றதுதான். ஓகே, இப்ப இதோட ஒரு அனாலிசிஸ் கொடுத்துருக்கு. ஆன்மா இயற்கையில் செயலில் இருப்பதால் சாங்கிய யோகா நடைமுறைக்கு மாறானது. சாங்கிய யோகால இதெல்லாம் சொல்லப்படலை. அவளாம் வந்து ரொம்ப மெடிடேட் பண்ணுவா. சாங்கிய யோகா தான் அந்த ஸ்பெகுலேட்டிவ் பண்றவங்க எல்லாம் நிறைய மெடிடேட் பண்ணுவா. அப்படின்னா என்னது, அப்படியே காமா உட்காந்துட்டு மைண்டால அவங்க திங்க் பண்ணுவாங்க. எல்லாம் திங்க் பண்ணி அதை பத்தி எல்லாம் அனலைஸ் பண்ணுவாங்க. சோ இது வந்து நம்ம ஆத்மாங்கிறது எப்படின்னா எப்பவும் ஆக்டிவா இருக்கிற நேச்சர். அதோட நேச்சர் அப்படின்னா இது அதோட தன்மை என்ன மாதிரி தன்மை? எப்பவும் ஆக்டிவா இருக்கும். செயல் புரியும் தன்மை. அது செயல்பட வேண்டும். அதால சும்மா இருக்கவே முடியாது. ஆத்மாக்கு சும்மா இருக்க முடியாது. இட் இஸ் யூசிங் அவர் பாடி. நம்ம பாடி அதை யூஸ் பண்ணிட்டுதான் அது ஆக்டிவா இருக்கு. The moment the soul goes out, நம்ம பாடியில இருந்து சோல் வெளியில போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? டெட் பாடி. இப்ப அந்த சோல் நம்ம பாடியில இருக்கிறதுனால தான் நம்ம ஆக்டிவா இருக்கும். ஏன்னா சோல் தான் நம்மளை வந்து கையும் காலம் ஆட்ட வைக்கிறது, காதால கேட்க வைக்கிறது, என்னோட வாயால சொல்ல வைக்கிறது. இதெல்லாம் பிகாஸ் சோல் இஸ் தேர் இன்சைட். சோல் இருக்கிறதுனால தான் நம்ம ஆக்டிவா இருக்கும். அது வந்து மெட்டீரியல் நேச்சர்ல இது சேரது. உலகத்துக்கு வந்ததும் ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி மியூட். எஸ். அப்ப இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல வந்துட்டோம்னா என்ன ஆகும்? அதுல வந்து சேரறதுனால இது முக்குணங்களும் அது வந்து தாக்குறது. ஓகே, இன் கான்டாக்ட் வித் மெட்டீரியல் நேச்சர். அதனால சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இதெல்லாம் தொடர்பு கொள்ளுறது. அப்புறம் அக்வைர்ஸ் மூட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர். பொருள் இயற்கை முறைகளை பெறுகிறது. அதான் முறைகள்னா எனக்கு இந்த 3 முறைகள் தான். அதனால பெறுறது. அப்புறம் இது பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் ரெக்கமெண்டட் இன் சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்ட கடமைகள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. நமக்கு என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது எல்லாம் சாஸ்திரால எழுதியிருக்கு இல்லையா? இப்போ நம்ம இது ரிச்சுவல்ஸ் எல்லாமே எழுதியிருக்கு. இந்த ரிச்சுவல் பண்ணினா இது கிடைக்கும், இந்த ரிச்சுவல் பண்ணலன்னா என்ன கிடைக்காது, அதுவும் போட்டிருக்கு. ஸோ எல்லாமே நம்ம இதுல வேதாஸ்ல எல்லாம் கொடுத்துருக்கு. ஸோ அந்த சாஸ்திரம் பிரகாரம் நம்ம வந்து நடைமுறையில அது மாதிரி செய்ய வேணும். ஓகே, அப்புறம் என்ன கொடுத்திருக்கு? பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் பியூரிஃபைஸ் த சோல் ஃப்ரம் அஃபினிட்டிஸ். விதிக்கப்பட்ட கடமைகள் ஆன்மாவை உறவுகளிலிருந்து தூய்மைப்படுத்துகிறது. அப்ப இந்த சோல் என்ன பண்றோம்னா இந்த வந்து இந்த மாதிரி என்னெல்லாம் கொடுத்துருக்கோம் அதுல வந்து இப்ப யஜ்ஞம் பண்ணணும். இப்ப நிறைய இப்ப பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ்ல என்னெல்லாம்னாக்கா, இப்ப ஒரு கல்யாணம் பண்ணணும்னாலும் இந்த ஒரு விதிமுறைகள் எல்லாம் கொடுத்துருக்கா இல்லையா? இந்த மாதிரி ஒரு ஜப்பா பண்ணணும், இந்த மாதிரி ஹோமம் பண்ணணும், அந்த மாதிரி. அதே போல ஒரு லேடி பிகம்ஸ் ஒரு 8 மாசம் பிரசவம் எல்லாம் இருக்கும்போது, 8 இல்ல 6 மாசமா 7 மாசமா அந்த டைம்ல ஒரு ஒரு பேர் உண்டு. அந்த டைம்ல ஒரு இதெல்லாம் சொல்லி யஜ்ஞம் எல்லாம் பண்ணுவாங்க. அதே போல குழந்தை பிறந்தப்புறமும் சில விதிமுறைகள்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நிறைய விதிகள் இருந்துட்டே இருக்கும். அது பண்ணிட்டே இருக்கணும். சோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுதுனாக்கா, நம்ம ஆத்மா வந்து தூய்மை ஆயிடுது. பிகாஸ் திஸ் இஸ் வாட் இஸ் ரிக்வயர்ட். ஆத்மாக்கு என்ன வேணும்? எதுவுமே ரிச்சுவலிஸ்டிக்கா பண்ணணும். எது என்னெல்லாம் ஸ்கிரிப்சர்ஸ் கொடுத்துருக்கோம் அது போல நம்ம சாஸ்திரால கொடுத்துருக்கா போல பண்ணிட்டு போச்சுன்னா ஆத்மாவும் சுத்திகரிக்கப்படுறது, தூய்மை ஆயிடுறது. அப்புறம் லீட்ஸ் டு கிருஷ்ணா கான்செப்ட். இந்த மாதிரி பண்ணிட்டே போச்சுனாக்கா வந்து நமக்கு வந்து எப்பவுமே வந்து பகவானோட எண்ணத்திலேயே நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த மாதிரி பண்ணலைன்னா என்ன ஆகும்? இட் இஸ் அ ஃபெயிலியர். இல்லை என்றால் தோல்விதான் பெறும் அப்படின்னு. அப்புறம் இங்க என்ன கொடுத்துருக்கு? ஆத்மா எப்பவும் ஆக்டிவா இருக்கா, அதனால அதுக்கு எப்பவுமே ஒரு என்கேஜ்மெண்ட் தேவை. இப்ப நம்ம இந்த கிளாஸ்க்கு வரலன்னா எங்கேயோ போவோம், யாரும் தூங்கிட்டு எல்லாம் இருக்க மாட்டோம். இந்த நேரத்துல யார் தூங்குறா? ஏதாவது டிவி பார்ப்போம், ஒன்னும் இல்லையா ஒரு சம்திங் யார்ட்டையோ போன் அடிச்சாவது என்ன உங்க வீட்டுல இன்னைக்கு என்ன சமையல் அதாவது கேட்டுட்டு இருக்கோம். அப்ப நம்ம ஆத்மா உள்ள இருக்கிறதுனால நம்ம இந்த உடம்ப வச்சு நம்ம சும்மாவே இருக்க முடியாது. அந்த ஆத்மா நம்மளை இயக்கின்றே இருக்கும்.
நம்ம ஆனா நம்ம ஃபோர்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்ல காரியம், அந்த கிளாஸ்க்கு போறது, பஜன் குரூப்ல போறது, இந்த மாதிரி நம்ம ஒரு இது என்ன என்கேஜ் பண்ணிட்டுட்டோம்னா நல்லது. என்கேஜ் பண்ணலையோ அப்புறம் இந்த மாதிரி வேற ஏதாவது நம்ம வேலை பண்ணிட்டு தான் இருப்போம். அதனால அதாவது ஆத்மா வந்து சும்மாவே இருக்காது. ஸோ இட் நீட்ஸ் என்கேஜ்மெண்ட், அதுக்கு ஈடுபாடு தேவை. அப்ப என்னது, மாயையான ஆற்றலால் கட்டளையிடப்பட்ட தொழில். அப்போ இந்த மாதிரி மாயையில சிக்கன் இருக்கிறவ என்ன பண்ணுவா, அவளுக்கு பகவத்கீதா கிளாஸ் அட்டென்ட் பண்ண தோணாது, இந்த மாதிரி பஜன் கிளாஸ்க்கு போக தோணாது. அப்ப என்ன பண்ணுவா, ஸ்லோகம் கிளாஸ் நிறைய நடக்கிறது. இஸ்கான்ல தான் தடுக்கி விழுந்தா ஒரு கிளாஸ்ன்னு சொல்றான், அவ்வளவு கிளாஸ் அட்டென்ட் பண்ணலாம். ஆனா அவளுக்கு அதெல்லாம் தெரியாது. அப்ப அவ என்ன மாயையில சிக்கிண்டு இந்த மாதிரி கொலை கொள்ளை வேற டிஃப்ரெண்ட் இதெல்லாம் அபாமினபிள் ஆக்டிவிட்டி சொல்றோமே, இதெல்லாம் தகுதி இல்லாத இதெல்லாம் பண்ணக்கூடாதோ அந்த ஆக்டிவிட்டியில அவங்க வந்து என்கேஜ் ஆயிடுறாங்க. ஆனா அது கொஞ்சம் பேர் அப்படி போறாங்க. ஆனா யாருக்கு பகவான்ல நம்பிக்கை இருக்கோ அவங்க வந்து கிருஷ்ணாவுக்கு வேண்டி சேவை பண்றது என்ன, கிருஷ்ண பஜன் பாடுறது என்ன, கிருஷ்ணாவுக்கு வேண்டி நைவேத்தியம் பண்றது என்ன அப்படி இருப்பாங்க. So there is no loss even if there is fault. இந்த மாதிரி பண்ணி நமக்கு வந்து மோட்சம் கிடைக்கலைனாலும் லாஸ் இல்ல, நஷ்டம் இல்லை. ஏன் நஷ்டம் இல்லை, அடுத்த ஜென்மத்தை திரும்பி பிறப்போமே இல்லையா. ஆனா டெஃபினட்டா நம்ம அடுத்த ஜென்மத்தை எப்படியா பிறப்போம், ஒரு ஹியூமன் லைஃபாவது கிடைக்கும். மோட்சம் கிடைக்கல இந்த ஜென்மத்துலனாலும் அடுத்த ஜென்மத்துல ஒரு ஹியூமன் லைஃப், ஒரு நம்மள மாதிரி பாடி கிடைச்சு ஒரு பாயோ கேர்ளோ வாட்டவர் அந்த மாதிரி கிடைக்கும். ஏன்னா ஒன்லி ஹியூமன் பீயிங் கேன் திங்க் இல்லையா. ஒன்லி நம்ம மாதிரி ஒரு பேர்டோ அனிமலோ பிறந்துட்டோம்னாக்கா நமக்கு வந்து திங்க் பண்ற தகுதி இல்லாம போயிடும். அப்ப நம்ம வந்து ஹியூமன் பீயிங் ஃபார்மா கொடுப்பாங்களாம். அண்ட் வந்து நல்ல ஒரு குடும்பத்துல சின்ன வயசுல இருந்தே பக்தி மயமா இருக்குமா வீட்டுல, அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல பிறந்து சின்ன வயசுல இருந்து பக்தி எல்லாம் பண்ணி மோட்சம் கிடைக்கிறதுக்கு வழி பகவானே கொடுத்து விடுவார். அந்த மாதிரி ஓகே, இது வந்து கொடுத்துருக்கு. இது யாரும் கிரியேட்டட் ஸ்டோரியில, பாகவதம் 1.5.17 கொடுத்துருக்கு. சோ இது எல்லாம் ஆத்தென்டிக் இதுதான் வேர்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. எஸ், யார் விட்டு பேருக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ணல, யாரு விட்டு பேருக்கு மாதாஜி, யாரோ படிக்கிறதுக்கு பாக்கியா? நான் படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பண்ணலையே பிரபுஜி. நாகமா மாதாஜி உங்களுக்கும் கொடுக்குறேன், சான்ஸ் கொடுக்குறேன். அருள் செல்வம் பிரபுஜி ஹேண்ட் ரைஸே பண்ணல, படிங்கோ. கர்மேந்திரியாணி சம்யம்ய ஆஸ்தே மனசா சம்மரன் இந்திரியார்த்தான் விமுடாத்மா மித்யாசாரக ச உச்யதே. ஹரே கிருஷ்ணா. மீனிங் படிக்கிற புக் இருக்கா? புக் இல்ல மாதாஜி. மாதாஜி வாங்கணும் மாதாஜி, 2 செகண்ட் லெவல்ல வந்தா புக் நான் படிக்கிறேன் மாதாஜி. இருக்கா உங்ககிட்ட புக் இருக்கு இல்லையா, நீங்க படிங்க. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலன் இன்ப பொருள்களில் மனதை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா. அப்படின்னா என்ன அர்த்தம்? புலன்கள் எல்லாம் அடக்கிறேன் அப்படி சொல்றேன். என்னது காவி உடை என்ன, தாடி வளர்த்துறது என்ன, அது பார்த்தாலே ஒரு தெய்வீகம் இதெல்லாம் விட்டுண்டு திலகம் எல்லாம் விட்டுண்டு பார்த்தா தோணும், ஆஹா பெரிய ஒரு சுவாமிஜியா இருக்காரே, ரொம்ப ஜப்பம் எல்லாம் பண்றாரோ அப்படின்னு. ஆனா என்ன, அவருக்கு வந்து புலன் இன்பத்தை பண்ண முடிய மாட்டேங்குது. கையில சிகரெட் என்ன, கமண்டலம் இருக்கு, ஆனா சிகரெட் குடிக்கிறதுக்கு ரொம்ப ஆசை. அப்புறம் மொபைல் போன்ல பேசுறது. ஏன்னா என்ன மெயினா என்னன்னாக்கா, இப்ப பிரபுபாதாவே சொல்லியிருக்காரு, இந்த உலக விஷயம் சமாச்சாரம்லாம் பேசவே கூடாது அப்படின்னு. ஏன்னா அதுல வந்து நல்லது ஒண்ணுமே நமக்கு பிரயோஜனமா ஒண்ணுமே இருக்காது. அவன் சண்டை போட்டான் அதனால ஏன் அந்த என்னது அனாலிசிஸ் தான் நடந்துட்டு இருக்குமே தவிர உருப்படியா ஒண்ணுமே இருக்காது. அதனால நீங்க நியூஸே பார்க்காதீங்க, நடக்கிறது நடந்துட்டு இருக்கும். கிருஷ்ணா கான்சியஸ் ஒண்ணுதான் உருப்படியா ஒரு செய்தி. என்னன்னாக்கா கிருஷ்ணா கான்சியஸ் இருக்கிறது, பஜனை பண்றது, கிருஷ்ணா கதை கேட்கறது, இவ புக் எழுதினதெல்லாம் படிக்கிறது, அது ஒண்ணுதான் நம்ம வந்து முன்னாடி கொண்டு செல்லுமே தவிர இந்த நியூஸ் பாக்குறதும் அப்புறம் இந்த என்னது நம்ம டிவி சீரியல்ஸ் என்ன எல்லாம் இருக்கு, நிறைய இருக்கு, இந்த மாதிரி சொல்லிட்டே போலாம். அதெல்லாம் நம்மள ஒண்ணும் இந்த ஆன்மீகத்துல உயர்த்தாது. அதெல்லாம் நமக்கு ஒண்ணும் நம்ம ஒண்ணும் பண்ணவும் முடியாது இல்லையா. ஒரு கண்ட்ரி இன்னொரு கண்ட்ரில சண்டை போடுறாங்கன்னா என்ன பண்ண, ஓஹோ அப்படியான்னு தான் கேட்க முடியுமே தவிர நம்ம போயிட்டு அதை போய் நிறுத்த போறோமா, இல்ல நம்ம சமரசம் பேசதான் போக முடியுமா, ஒண்ணும் முடியாது. அப்ப நம்ம அங்க கேட்டுதான் என்ன பிரயோஜனம், ஒண்ணு நம்ம டைம் தான் வேஸ்ட் ஆகுது. இப்ப இந்த ஆள் என்ன பண்றாரு, இவர் வந்து மொபைல பேசிட்டு அவரோட புலன் இன்பம் என்னது, போன் பண்ணி பேசி ஆனந்தப்படுறாரு. சோ தட் இஸ் ராங். அதே போல என்னது, சிகரெட் குடிக்கிறதுக்கு ஒரு ஆசை, ஆனா என்ன துறவு வீடெல்லாம் விட்டு நல்ல இதெல்லாம் தாடியெல்லாம் வளர்த்தி காவி உடையெல்லாம் போட்டு அவர் வந்து துறவை மேற்கொண்டு இருக்காரு அப்படின்னு அவருக்கு எண்ணம். ஆனா இதெல்லாம் என்னது, இதுக்கு ஒரு பேரு கொடுத்துருக்காங்க. ஒரு நிமிஷம், மித்யாச்சாரம் அது வரும் உங்களுக்குன்னா. மித்யாச்சாரம்னா யாரு அப்படின்னு வரும். மித்யாச்சாரனாக்கா இவ
போலி மனிதன். போலி மனிதனுக்கு மித்தியாச்சாரம்னு பேரு. சோ அதனால நம்ம வந்து புலனின்பத்தை அடக்கிக்கணும். அதை அடக்காம இருந்தோம்னாக்க இந்த இதுல அந்த மாதிரி ஒரு ஆளை வந்து நம்ம வந்து மித்தியாச்சாரா அப்படின்னு சொல்லுவோம். பிரிட்டெண்டர், இங்கிலீஷ்ல பிரிட்டெண்டர்னு பேரு, சான்ஸ்கிரிட்ல மித்தியாச்சாரா, தமிழ்ல போலி மனிதன். எஸ். இப்ப நீங்க அருட்செல்வம் பிரபுஜி படிங்க. எஸ் திவிந்திரியாணி மனசா நியம் யாரபதேஜுன கர்மேந்திரியை கர்மயோக அசக்த ச விசேஷியதே. அதே சமயத்தில் செயலாற்றும் புலன்களை மனதால் கட்டுப்படுத்தி பற்றின்றி கர்மயோகத்தில், அதாவது கிருஷ்ண உணர்வில் செயல்படும் நேர்மையான மனிதன் மிக உயர்ந்தவனாவான். வித்தவுட் அட்டாச்மெண்ட் போட்டிருக்கு. அது வேர்டு வரலையே பிரபுஜி. வித்தவுட் அட்டாச்மெண்ட், யாரு பேர்லயும் பற்று இல்லாம, படிச்சல் நினைக்கிறேன், பற்று இல்லாம, வேற ஒரு இதுலயே பற்று இல்லாம பகவானே நினைச்சு கிருஷ்ண உணர்விலேயே அந்த மாதிரி மனிதர்களும் இருக்காங்க. வேற மனிதர்கள், போலியான மனிதர்கள், வெளியில வேஷம்தான் அந்த மாதிரி, ஆனா உள்ளூர் எப்படி எல்லா ஆசைக்கும் அவங்க வந்து ஆசைப்படுறாங்க, எல்லாத்தையும் புலன் நடக்கம் இல்லை, அந்த மாதிரி இருக்காங்க. ஆனா வேற இதுல பாத்தீங்கன்னா அந்த அதர் ஹேண்ட் இந்த மாதிரி சின்சியரா இருக்கிற பசங்க இவாளும் இருக்காங்க. அவங்க வந்து எல்லா ஆசையும் துறந்து ஃபுல் கிருஷ்ணா கான்சியஸ்ல பகவானுக்கு சேவை பண்ணும் அப்படின்னு ஒரு இதுலயும் அட்டாச்மெண்ட் கிடையாது. ஹி இஸ் பை ஃபார் வெரி சுப்பீரியர். வேலை பண்றாங்க, பகவானுக்கு வேண்டி வேலை செய்யறாங்க. இவங்க தான் வந்து சுப்பீரியர். இது யாரு சொல்றா? பகவான் சொல்றாரு. இவங்க தான் வந்து நல்ல மனிதர்கள். நல்லதான் என்னது, சீக்கிரம் பகவான் கிட்ட போறதுக்கு எல்லா சான்ஸும் இருக்கு இவங்களுக்கு. சாரி, 6 and 7 அனாலிசிஸ். எஸ், இது இப்ப நீ ஹையர் லெவல்ல வந்தா இதுதான் நிறைய அனாலிசிஸ் வந்துட்டே இருக்கும். நமக்கு இன்னும் நல்லா புரியறதுக்கு ஆல்ரெடி புரிஞ்சிருக்கோம். ஸ்டில் இதை வந்து அவங்க நிறைய கொடுத்துருக்காங்க, படிச்சே ஆகணும் நமக்கு. சோ புலன்களை கட்டுப்படுத்தி, ஆனால் மனம் புலன் பொருள்களை தங்கி இருந்தால் அவன் ஒரு பாசாங்கக்காரன். ஆனா என்னது, புலன்களுக்கெல்லாம் கட்டுப்படுத்திருக்கேன்னு பேரு, ஆனா மனசு மாத்திரதான் சொன்னேன். அப்பவே நான் வந்து மலையில போயிட்டு உட்கார்ந்துக்கிறேன், நல்லா கண்ணை மூடிட்டு இருக்கி, அன்ன ஆகாரம் இல்லாம தண்ணி எல்லாம் குடிக்காம நான் பாட்டுக்கு இது பண்ணிட்டு இருக்கேன், ஜபா பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா ஆக்ஷன் வேணா கண்ட்ரோல் பண்ணலாம். வாட் அபவுட் மனசு? மைண்ட் எங்கேயோ போயிட்டு அலை பாயின்றதுதான் அதுல ஒண்ணும் யூஸ் இல்லை. அதனாலதான் ஜப்பா பண்ணும்போது என்ன சொல்றாங்கன்னாக்கா, ஜப்பா பண்ணும்போது நல்லா கான்சென்ட்ரேஷனோட பண்ணுங்க. கண்ணை மூடிங்க. ஃபர்ஸ்ட் கண்ணை மூடினா ரொம்பவே எல்லாம் கண்ணை மூடினா தூங்கி போயிடுவா. அதனாலதான் கொஞ்சம் சத்தம் போட்டு சொல்லணும். நான் வந்து மனசுல சொல்றேன்னா திட் இஸ் நாட் அலவுட். ஆக்சுவலி இஸ்கான்ல என்ன சொல்றான், ஸ்ரவணம் கீர்த்தனம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சொல்றோமோ அதை காதால கேட்கணும். நம்ம சொல்றது நம்ம காதால கேட்டுருந்தாதான் அந்த சத்தத்தை நம்ம ஸ்மரணம் பண்ணிட்டே இருக்கணுமா. அதனால நம்ம ஸ்மரணம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஆனா என்ன ஸ்மரணம் பண்ணணும்? பகவான ஸ்மரணம் பண்ணணும். அப்ப ஜப்பா பண்ணும்போது என்னது, நம்ம பேசுற நம்ம சொல்ற அந்த இதே ஹரே கிருஷ்ணா மந்திரம் நம்ம காதால கேட்கணும். அதையே நம்ம வந்து ஸ்மரணம் பண்ணணும். அதுதான் எஃபெக்டிவா இருக்குமே தவிர சும்மா வாய்பாட்டுன்னு சொல்லிட்டே இருக்கோம், கையில மொபைல் இருக்கும், இல்ல டிவி பார்த்துட்டு இருப்போம், அந்த மாதிரி பண்றது பிரயோஜனம் இல்லை. வேணா எழுதலாம், ஒரு ஏதாவது அவங்க இது கொடுத்துருப்பாங்க, கூகுள் ஃபார்ம்லாம் அனுப்புவாங்க, இனிமே அதெல்லாம் வரும். அதான் எவ்வளவு மாலை பண்ணீங்க அப்படின்னோ, 4 மாலை பண்ணேன், 8 மாலை பண்ணேன் சொல்லலாம். சொல்றதுக்கு சொல்லலாம், என்ன பண்ணிருக்கோம். ஆனா எவ்வளவு கான்சென்ட்ரேஷனோட பண்ணிருக்கோம். அதுதான் பகவானோட அக்கௌண்ட்ல அதுதான் போறது. இவங்களுக்கு எல்லாம் காட்டுறதுக்கு 8 ரவுண்டு 10 ரவுண்டு எல்லாம் எழுதலாம். ஆனா நம்மளோட அக்கௌண்ட், நம்ம ஸ்பிரிச்சுவல் லைன்ல நமக்கு இருக்கு, அவர் மேல எழுதிட்டு இருக்காரு நம்ம எவ்வளவு பக்தியா இருக்கும் அப்படின்னு. அதுல அந்த அக்கௌண்ட்ல எவ்வளவு போறது அதுதானே இம்பார்ட்டன்ட். நம்ம வெளி மனுஷால் காட்டுறது அதுல இம்பார்ட்டன்ட் இல்லையா. சோ நம்ம வந்து அந்த மாதிரி பண்றவங்களுக்கு தான் பாசாங்கக்காரன்னு பேரு. சோ நம்ம பாசாங்கக்காரனா இல்லாம நல்ல தூய பக்தனா இருக்கும். சோ 3.6 என்ன சொல்லியிருக்காங்க, பிரிட்டெண்டர். அதான் பாசாங்காரர் எப்படி இருக்காங்க, கிரேட்டஸ்ட் சீட்டர், மிகப்பெரிய ஏமாற்றக்காரர் அவர் தான். அவர் என்னது, அவர் இருப்பதை போல காட்டுகிறார், அவர் காட்டுறார். ஏன்னா காவி உடை இருக்கும், திலகம் இருக்கும், எல்லாம் இருக்கும், மாலையெல்லாம் அணிந்திருப்பார். அவர் பாக்குறதுக்கு என்ன பெரிய ஒரு யோகி மாதிரி இருப்பார். ஆனா ஆழ்ந்த தியானம் அதுவும் பண்ணுவார். ஆனால் புலன் பொருள்களில் மனம் தங்குகிறது. இது அதுல வந்து ஆசைப்படுறது, புலனுணர்ச்சி அப்படிம்பாங்க இல்லையா, அதை அனுபவிக்க ஆசைப்படுறாரு. அவரது தத்துவத்திற்கு மதிப்பில்லை. அந்த மாதிரி ஆளுகளுக்கு மதிப்பு கிடையாது. இறைவனின் மாயையான ஆற்றலால் திருடப்பட்ட அறிவு. அப்ப அவரோட நாலேஜ் எப்படி, அந்த அவரோட நாலேஜ் ஸ்டோலன் பை இந்த மாதிரி இல்யூஷரி எனர்ஜி ஆஃப் த லார்ட். ஏன்னா அவரோட தான் மாயையும் என்னது, பகவானோட இதுதான். ஆனா நமக்கு வந்து ஆப்ஷன் கொடுத்திருக்காரு. எல்லா ஆப்ஷனும், கெட்டவாளும் இருக்கா, நல்ல. அப்ப ஏன் கேட்பாங்க சில பேர்லாம், அப்ப ஏன் கெட்டவாளை வந்து பகவான் படைச்சிருக்காரு அப்படின்னு. அவளெல்லாம் படைக்கல பகவான் எல்லாரையும் நம்ம கர்மா பிரகாரம் தான் நம்ம வந்திருக்கோம் இந்த உலகத்துல. இல்லட்டா நம்ம வர வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம ஏதோ இன்னும் ஃபுல்லா பியூரிஃபை ஆகல, இன்னும் எலிஜிபிலிட்டி
நமக்கு இன்னும் வந்து மேல பகவானோட உலகம் போறதுக்கு இன்னும் ஃபுல்லா நம்ம வந்து தகுதி பெறலைன்னு சொல்லிட்டு தான் நம்ம இங்க வந்திருக்கோம். சரி இந்த ஜென்மத்திலயோ மனுஷ ஜென்மம் கிடைச்சிருக்கே, இனிமையாவது நம்ம நல்லா பண்ணோம் அப்படின்னு. அப்ப கெட்டவாள பகவான் படைக்கவே இல்லை. நம்ம தான் அவர் ஆப்ஷன் கொடுத்திருக்காரு, உனக்கு நல்லது பண்ணணும்னா பண்ணு. இதெல்லாம் இப்ப நம்ம பகவத்கீதையில வரும். இனிமே அவர் அர்ஜுனனுக்கே சொல்லுவார் கடைசியில, நான் எல்லாம் சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன், அப்புறம் உன்னோட இஷ்டம் பண்ணணும்னா பண்ணு அப்படின்னு ஓப்பனா அவர் சொல்றாரு. நான் ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன், நீ இப்படிதான் இருக்கணும் அந்த மாதிரி சொல்ல மாட்டேன். சண்டை போடு, நான் சொல்லதான் முடியும். அப்புறம் நான் இதெல்லாம் ப்ரோஸ் பான்ஸ் எல்லாம் சொல்லியாச்சு உனக்கு, யூ டிசைட். சண்டை போடணுமா வேண்டாமா நீயே டிசைட் பண்ணு அப்படின்னு. சோ அதுதான் நமக்கும் பொருந்தும். அப்போ யார் அதை பின்பற்றலையும் அவங்க வந்து கெட்ட வழியில போறாங்கன்னு அர்த்தம். அதனால அந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு அவளை இருக்கிறதுனா இருக்காங்க. இல்லாட்டா கெட்டவங்கன்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது, எல்லாம் தூய பக்தாஸ் தான் எல்லாருமே. இந்த சோல் இஸ் வெரி பியூர். ஓகே, அடுத்தது என்ன இங்க கொடுத்திருக்காங்க? சில பேர் வந்து உணர்வு இன்பத்திற்காக என்ன பண்றாங்க, இப்ப பிரம்மச்சாரி இருக்காரு, அவங்க சரி கிரகஸ்தன் சரி இல்லையா. பிரம்மச்சாரின்னா கல்யாணம் ஆகாத யாரு இருக்காங்களோ அவங்களுக்கு பிரம்மச்சாரி, கல்யாணம் ஆனவங்களுக்கு கிரகஸ்தன் பேரு. அப்புறம் கல்யாணம் ஆயிட்டு குடும்பத்தை துறந்து இதுல வனத்துல போயிட்டு இருப்பாங்க, ஃபாரஸ்ட்ல பகவான் தியானம் பண்றதுக்கு. இல்லாட்டா சும்மா அங்க போயிட்டு குடும்பம் நடத்துறது இல்லை, அங்க போயிட்டு பகவான் தியானம். ஏன்னா வீட்டுல இருந்தா பகவான் தியானம் வராது, ஏன்னா குழந்தைகள் இருக்கும், ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். இல்ல இப்ப அடுத்த ஜெனரேஷன் நீங்களே எடுத்து நடத்துங்கப்பா, என்னோட வேலை முடிஞ்சது, நீங்களாம் சின்னதா இருக்கிறது வரைக்கும் உங்களை பார்த்துட்டாச்சு, இப்ப நீங்க ஒரு நல்ல பொசிஷன்ல வந்துட்டீங்க, வளர்ந்துட்டீங்க, இப்ப நீங்க குடும்பத்தை உங்க குடும்பத்தை நீங்க பாருங்க, இப்ப நாங்க வந்து கண்டு விடுறோம் சொல்லிட்டு இத கணவன் மனைவியும் அதுல விலகி இருக்கணும். இப்ப நம்ம வந்து அதுக்குன்னு ஃபாரஸ்ட் தேடிட்டு போக வேண்டாம், இப்பதான் எல்லாமே ஈஸியா இருக்கு. கலியுகத்துல இருந்து எல்லாம் ஈஸி பண்ணிருக்காங்க. வீட்டிலேயே துறவு மேற்கொண்டு பகவானோட நாம் இதுல இருந்துடலாம். எல்லாம் யங்ஸ்டர்ஸ் அவங்க எல்லாம் வேலை பண்ணட்டுமே, நம்மளால முடிஞ்ச ஒரு ஹெல்ப் பண்ணலாமே தவிர இல்ல உனக்கு தெரியாத நான் தான் பண்ணணும், இல்ல உனக்கு தெரியாது நான் பண்றேன் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம ஒரு 50 வயசு 60 வயசுலாம் ஆச்சுனாக்கா நம்ம கொஞ்சம் பேக் ஸ்டெப் எடுத்துட்டு அவங்களுக்கு தெரிந்தா போல அவங்க எடுத்து நடத்தட்டும், நம்ம கொஞ்சம் பேக் ஸ்டெப். அப்ப அதுதான் வானப்பிரஸ்தம். அப்புறம் ஒரேடியா சந்நியாசம், எல்லாமே துறந்து பகவானோட இதுல. அப்போ இந்த சோசியல் ஆர்டர்ஸ், இதெல்லாம் சமூக ஒழுங்குகள் கொடுத்திருக்கு. இந்த உத்தரவு ஃபாலோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், இதுல என்னெல்லாம் ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் இருக்கோ அதை ஃபாலோ பண்ணணும். உத்தரவுகளின் விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை பின்பற்றவும். அப்புறம் படிப்படியாக என்னது சுத்திகரிப்பு ஏற்படும். இப்போ பகவான் இதுல என்னது கிருஷ்ண லோகத்துக்கு போறதுக்கு எல்லா இதுவும் தகுதியும் நமக்கு பெற்றுள்ளோம். அது 3.6ல சொல்லியிருக்காங்க. 3.6ல 3.7ல என்ன சொல்லியிருக்காங்க, நேர்மையான நபர் யாரு சின்சியர் டிவோட்டி என்ன பண்றாங்க, எல்லாமே கட்டுப்படுத்தி காது கண்ணு மூக்கு எல்லாமே. கண்ணு என்னது கொடுத்துருக்கு, பகவானோட இது தரிசனத்தை பாக்குறதுக்கு தான் என் கண்ணே கொடுத்துருக்கு, அந்த மாதிரி என்றாங்க. மூக்கு என்னது கொடுத்துருக்கு, என்ன நுகர்றதுக்கு, பகவானுக்கு போட்ட மாலையா இருக்கட்டும், பகவானுக்கு போட்ட என்ன இது கொடுத்துருக்கோம் அதை அவங்க திருப்பி கொடுக்குறாங்க இல்லையா. அதனெல்லாம் முகர்ந்து நம்ம தலையில பூவா இருந்தாலும் தலையில வச்சுக்கலாம், இல்ல வேற ஏதாவது பிரசாதம் கொடுத்தா நம்ம சாப்பிடறது கொடுத்தாலும் அது நல்லா முகர்ந்து சாப்பிடலாம், அந்த மாதிரி. சோ நம்ம கண்ணா இருக்கட்டும், மூக்கா இருக்கட்டும், காதா இருக்கட்டும். காது என்னத்துக்கு, பகவானோட செவி வந்து பகவானோட கீர்த்தனம் கேட்கறதுக்கு தான் என் செவியே இருக்கு, அந்த மாதிரி எண்ணம் இருக்கணும். நாக்கு என்னத்துக்கு இருக்கு, பகவானோட பஜனை பாடுறதுக்கு தான், பகவான் நாம சொல்றதுக்கு தான் என்ன நாக்கு இருக்கு. வாய் வந்து பிரசாதம் சாப்பிடறதுக்கு, கை வந்து பகவானுக்கு பூவெல்லாம் தொடுக்கிறதுக்கோ, பகவான கை தட்டி பகவான் பஜனை பண்றதுக்கு, கால் வந்து கோயிலை சுத்தி வர்றதுக்கு, பகவானுக்கு வேண்டி நான் சேவை பண்றதுக்கு, அதுக்கெல்லாம் தான் எல்லா அங்கம் அவயம் எல்லாமே எனக்கு பகவானுக்கு சேவை பண்றதுக்கு தான் கொடுத்துருக்கு. என்னோட புலன் வந்து அது புலனுணர்ச்சியை வந்து நான் சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு நான் அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு வேண்டி பகவான் எனக்கு இந்த கை கால்லாம் கொடுக்கல, அந்த இது கண்ட்ரோல் பண்ணிட்டு அப்படி இருக்காங்க. கட்டுப்பாடு மனமும் இன்க்ளூடிங் மனசையும் நல்லா கட்டுப்பாடுல வச்சுக்கணும். கர்மயோகத்தில் கிருஷ்ணா உணர்வு பற்று இல்லாமல் ஏற்படுபவர். ஓகே, இதுதான் மிக உயர்ந்ததுன்னு பகவான் சொல்றார். எஸ் 3.8 யார் படிக்கிறீங்க மாதாஜி? இப்போ ஒரு ரவுண்ட் ஆயிடுத்துன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இப்போ திரும்பி ஹேண்ட்ஸ் எல்லாம் டவுன் ஆயிடுத்து. இப்ப யாரு ஹேண்ட் ரைஸ்டா இருக்கோ அவங்களையும் கூப்பிடுறேன். ஜெயப்பிரியா மாதாஜி விடுங்க. படிக்கிறோம். நியதம் குரு கர்மத்வம் கர்ம ஜாயோ ஹ்ய கர்மணஹ ஷரீர யாத்ராபி சதே ந பிரசத்ய அகர்மணஹ. வெரி குட். மீனிங் இருந்தா படிங்கோ. இல்ல மாதாஜி, மீனிங் இல்ல. மீனிங் இருக்கவங்க படிக்கிறேன். நானே படிச்சேன். இருக்கட்டும் பிரபுஜி, நானே படிச்சு விடுறேன். Perform your prescribed duty, for doing so is better than not working. பகவான் என்ன சொல்றார்,
உனக்கு என்ன கொடுத்துருக்கோ உனக்கு. இப்ப நம்ம லைஃப்லயே பார்த்தா ஒருத்தரும் ஒரு லெவல்ல இருக்கும். இப்ப எனக்கு வந்து நான் 60+, எனக்கு எல்லாம் பேரம்பேத்தி எல்லாம் அடுத்து நான் எல்லாம் செட்டில்டா இருக்கேன். அப்ப எனக்கு என்ன டியூட்டியோ அந்த டியூட்டி வெரி சிம்பிளா இருக்கும் எனக்கு, இல்லையா? அப்ப எனக்கு என்ன பிரிஸ்கிரைப் டியூட்டி? ஒரு போன் பண்ணி பேசி என்ன எப்படிப்பா இருக்க அப்படின்லாம் கேட்டு வேணா பண்ணலாம். அவங்க போன் வந்தா அவ பேசலாம். இப்ப உங்களுக்கு எல்லாம் சில பேருக்கு என்ன இருக்கும், இல்ல இன்னைக்கு நான் உழைக்கணும், என் பசங்க எல்லாம் இன்னும் சின்னதா தான் இருக்காங்க, காலேஜ் போயிட்டு இருக்காங்க, அவங்க ஃபீஸ் அடைக்கணும், அவங்களோட கல்யாணத்துக்கு பார்க்கணும், அந்த மாதிரி லெவல்ல இருக்கும். அப்போ ஒரு லைஃப் எப்படின்னா டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா நமக்கு என்ன டியூட்டி இருக்கு அந்த டியூட்டி நமக்கு டெஃபினட்டா பண்ணணும். சோ பெர்ஃபார்ம் யுவர் பிரிஸ்கிரைப் டியூட்டி. இங்க அர்ஜுனாக்கு என்ன சொல்றேன், உனக்கு என்ன டியூட்டி இருக்கு? சண்டை போடணும். அதுதான் இப்போ உன்னோட டியூட்டி, கடமைன்னு உனக்கு அதுதான் வந்திருக்கு, வேற வழி இல்ல. ஓடி போயிடலாம், முதுக காட்டின்னு ஓடி போலாம். ஆனா இவ்வளவு பழி சொல் அதெல்லாம் இப்ப செகண்ட் சாப்டர்ல பார்த்தோம் நம்ம. இப்ப என்னதுன்னா உனக்கு சண்டை போட்டு உன்னோட ராஜ்யம் மீட்டதான் வேணும், நீங்க அதுதான் பண்ணணும், அதுதான் உன்னோட டியூட்டி, அதுதான் பெட்டர். நீ உன்னோட டியூட்டி பண்றதுதான் பெட்டர் தேன் ஒரு வேலை பண்ணாம நான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்க போறேன், அது வந்து சரியில்லை அப்படின்னு பகவான் சொல்றேன். பெர்ஃபார்ம் யுவர் பிரிஸ்கிரைப் டியூட்டி, for doing so is better than not working. வேலை பண்ணாம இருக்கிறத விட வேலை பண்றதுதான் பெஸ்ட். என்ன வேலை உனக்கு கொடுத்திருக்கிற என்னெல்லாம் டியூட்டி உண்டு. இது ரொம்ப ஆழமான கருத்து உள்ளது. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க வேற வேலையில இவங்களுக்கு எல்லாம் வேற எப்ப பார்த்தாலும் ஒரு ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு இருப்பா, அப்படி எல்லாம் சொல்லுவா, நிறைய பேர் சொல்லுவா. உங்களுக்கு இன்னும் போக போக நீங்க பாப்பீங்க. அப்படி இல்ல, இன்னும் டியூட்டி பண்ணணும். டியூட்டி பண்ணிட்டே தான் பகவான் அதான் சொல்லியிருக்காரு. எல்லாம் டியூட்டி எல்லாம் விட்டுட்டு ஆபீஸ்க்கெல்லாம் லீவ் போட்டு நான் இந்த நேரம் கிருஷ்ணா பகவான் கோயிலே உட்காந்துட்டு இருக்க போறேன், இல்ல நான் இவ்வளவு நாம ஜபம் பண்ணேன், யார் பகவானே சொல்லலையே அப்படி. உங்க டியூட்டி பண்ணுங்க, ஆனா இது டியூட்டி பண்ணிட்டே என்ன நினைக்கணும் அப்படிதான் சொல்றேன். சோ one cannot even maintain one's physical body without work. வேலை செய்யாம நம்ம இது என்னது பிசிக்கல் பாடி, நம்ம உடலை கூடி நம்ம வந்து பராமரிக்க முடியாது, வேலை பண்ணிதான் ஆனோம் நம்ம. அதனால நீ வேலை பண்ணு, அதுதான் பெட்டர், உனக்கு அதுதான் பெஸ்ட். வேலை பண்ணாம இருக்கிறது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி. எஸ், இதோட அனாலிசிஸ் என்னன்னா, வேலை செய்யாமல் இருப்பதை விட பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை செய்வது சிறந்தது. இவ பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் என்னது, பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் என்னது? ஒண்ணு வந்து துரத்தல். சப்போஸ் துரத்தல், நான் வந்து ஒன்னும் வேலை பண்ணாம இருக்க போறேன் அப்படின்னா என்னாகும், இதயத்தை சுத்திகரிக்கும் முன் செயல்பாடு கைவிடப்பட்டதால் கீழ்விடும். ஃபால் டவுன் சின்ஸ் ஆக்டிவிட்டி இஸ் given up before purifying the heart. ஃபால் டவுன் என்ன அர்த்தம்னா, நம்ம இதுல ஸ்பிரிச்சுவல் லைன்ல கீழே வந்துருவோம் அப்படின்னா என்னது, மேல போகவே முடியாது. துறந்து அதை என்னது மைண்ட கூட துறக்க முடியாது. ஏன்னா இட் இஸ் நாட் சோ ஈஸி, இல்லையா? மைண்ட இனிமேதான் வரப்போறது, அந்த அடுத்த சாப்டர்ல எல்லாம் வருமே. மைண்ட கண்ட்ரோல் பண்றது அர்ஜுனனே சொல்லுவார், எனக்கு முடியறதே இல்லப்பா, நான் வேற என்ன வேணா பண்றேன், ஆனா மைண்ட் என்னால கண்ட்ரோலே பண்ண முடியாது, வேலை செய்யாம இருந்துடலாம், எது வேணா பண்றதுக்கு ரெடி அப்படின்னு. அப்ப மைண்டும் கண்ட்ரோல் புலனின்ப நுகர்ச்சியில என்னதுனாக்கா, ஆக்ஷன்ல வந்து நம்ம வந்து ஒண்ணும் பண்ணலனாலும் மைண்ட் வந்து இஸ் சோ ஆக்டிவ், என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த மாதிரி இருந்தா என்னாகும், ரெனன்சியேஷன் எடுத்தாலும் வீழ்ச்சி தான். துரத்தல் மேற்கொண்டாலும் மனசும் அதுல இன்க்ளூடட் தான், அதுவும் நம்ம கண்ட்ரோல் பண்ணலைன்னா டெஃபினட்டா அவங்க எல்லாம் கீழே வந்துருவாங்க. கீழேன்னா என்னது, ஸ்பிரிச்சுவல் லைன்ல அவங்க ப்ரோக்ரஸ் ஆக மாட்டாங்க. இதே நம்ம வந்து பரிந்துரைக்க டியூட்டிஸை நம்ம பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா, அது பண்ணிட்டு இருந்தோம்னா என்ன ஆகும், கிராஜுவல் பியூரிபிகேஷன் ஆஃப் ஹார்ட். அப்படின்னா என்னது, இப்ப நம்ம லெவல் 2ல தான் இருக்கோம். அவ்வளவு எனக்கு வருது இல்ல மாதாஜி, நான் வந்து பண்ணி பாக்குறேன். ஒரு ஃபர்ஸ்ட் 10 ஜப்பா வரைக்கும் நல்ல கான்சென்ட்ரேஷன் இருக்கு. அதுக்கப்புறம் 11, 12 எல்லாம் பண்ணும்போது எங்கேயோ போறது, மனம் எங்கேயோ போறது, கண்ணுதான் மூடிட்டு இருக்கேன், ஆனா மனசு எங்கேயோ போறது. ஆகும், எல்லாருக்கும் ஆகும். ஆனா திரும்பி எப்ப இந்த மோமெண்ட் நீங்க ரியலைஸ் பண்றீங்க, திரும்பி கொண்டு வாங்க, மனசை இழுத்து பிடிச்சு திரும்பி ஜப்பால கொண்டு வாங்க. அப்படி பண்ணி தான் பழக்கத்துல பர்ஃபெக்டா வந்துருவாங்க. ஆனா நம்ம பழகணும். பழகாம இல்ல எனக்கு வராதுன்னு விட்டுட்டானே போயிடுச்சு, அப்புறம் நம்ம தான் அது கீழே விழுறதுதான், அந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். அதனால படிப்படியாக இதய சுத்திகரிப்பு இங்க ஏற்படும். அப்புறம் அர்ஜுனானது அவர் வந்து க்ஷத்ரியா அண்ட் கிரகஸ்தா ஆல்சோ. அவர் வந்து ஃபேமிலி மேன். அவர் வந்து என்னது, எங்கேஜ் ஹிம்செல்ஃப் இன் வார், நாட் ரினவுன்சிங் அண்ட் கோயிங் டு ஃபாரஸ்ட். அதனால அவர் வந்து க்ஷத்ரியானா இருக்கிறதுனால டெஃபினட்டா அவர் வந்து சண்டை போட்டே ஆகணும். ஏன்னா க்ஷத்ரியர்களுக்கு அழகு என்னதுனாக்கா, நேரே வந்து யாராவது சண்டைக்கு கூப்பிட்டானா ஏஸ்ன்னு அக்செப்ட் பண்ணிட்டு he has to fight அப்படின்னு. அப்ப அவர் வந்து அப்புறம் வந்து கிரகஸ்தர், அதனால அவர் வந்து வீடெல்லாம் திறந்துட்டு காட்டுக்கு போறேன் அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. கிரகஸ்தா has to do his duty. என்ன டியூட்டி, ஒரு மனைவிக்கு பொறுப்பு உண்டு இல்லையா? மனைவியை ஒருத்தி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோம்னா இல்ல நான் துறவு மேற்கொள்றேன்னு சொல்லிட்டு போச்சுன்னா அந்த மனைவி யாரு பாத்துப்பான்? அப்ப அந்த மனைவியை பாதுகாக்கிறதுக்கு ஒரு பொறுப்பு இருக்கும் அந்த புருஷனுக்கு இல்லையா? அப்புறம் குழந்தைகளுக்கு இருக்கும், அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் யாரு பராமரிப்பான்? அதுவும் அந்த பொறுப்பு இருக்கு. அதெல்லாம் முடிச்சு எல்லாம் முடிச்ச அப்புறம் தான் வானப்பிரஸ்தா துறவு அப்படின்னு சொல்லிட்டு போகலாம்.
ஆனா கிரகஸ்தனா இருக்கிறவனுக்கு ஈஸியா துறவு அவ்வளவு சீக்கிரம் வராது. யூ ஹேவ் டு ஃபினிஷ் யுவர் டியூட்டிஸ், அது முடிக்கணும். அதனால அர்ஜுனாக்கு வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுறாரு. அதனால நான் வந்து இதெல்லாம் என்னால முடியாது, நான் வேணா இது என்னது சன்னியாசம் வாங்கிட்டு போயிடுறேன்னு கூட அவர் சொல்றாரு. ஆனா உனக்கு அலௌட் இல்ல, நீ வந்து சன்னியாசம் வாங்க முடியாது. ஃபர்ஸ்ட் நீ க்ஷத்ரியா அண்ட் செகண்ட் நீ வந்து கிரகஸ்தன். அதனால உனக்கு வந்து சன்னியாசம் வாங்கிட்டு போக முடியாது. அப்ப என்ன கொடுத்திருக்கு, ஒர்க் ஷுட் பொருள் சார் நாட்டங்களை தூய்மைப்படுத்தாமல் வினோதமான முறையில் வேலையை விட்டு விடக் கூடாது. அப்படின்னா work should not be given up capriciously without verification of material propensity. Okay. Hare Krishna. இப்போ 9 யார் படிக்கணும்? லதா ஜெயப்ரியா மாதாஜி படிச்சிட்டீங்களா? சேது லட்சுமி மாதாஜி படிங்க. மாதாஜி படிங்க. 9 யஜ்ஞாத் கர்மணோ யஜ்ஞாத்மனோ யத்ர லோகோயம் கர்ம பந்தனாஹ தத் அர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சமாச்சர. விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம். மற்ற செயல்கள் இந்த பௌதீக உலகத்தோடு அந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்போதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன அர்த்தம்? வேலை செய்யாம இருக்க முடியாது, அது நம்ம பார்த்துட்டோம். சர்டன் ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா? ஒரு சோலோட என்ன நேச்சர்னா அது வேலை செய்யதான் செய்யும். அப்போ நமக்கு வந்து என்ன வேலை செய்யணும்னா அது நம்ம டிசைட் பண்ணணும். கெட்டது செய்யணுமா, காசிப் பண்ணிட்டு போனோமா, இல்ல டிவி சீரியல் பார்க்கணுமா, இல்ல பகவத்கீதா கிளாஸ் அட்டென்ட் பண்ணணுமா, இது நம்ம தான் டிசைட் பண்றோம் இல்லையா? அப்ப இது என்னது, பகவானை நினைச்சுட்டு விஷ்ணுவை நினைச்சுட்டு எல்லா வேலையும் பண்ணு. அதுதான் நமக்கு வந்து இது கிடைக்காது. பாண்டேஜ்னா என்னது, அதோட எதிர்வினை வினைகள் இல்லையா? இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், என்ன வேலை பண்ணாலும் ஒரு ரியாக்ஷன் வரும். ஒரு நல்ல செயல் பண்ணாலும் ஒரு ரியாக்ஷன் கிடைக்கும், கெட்டது பண்ணாலும் ரியாக்ஷன் வரும். ஆனா கடவுளை நோக்கி என்ன பண்ணினாலும் ரியாக்ஷனே கொடுக்காது. ஏன் அப்படின்னாக்கா நமக்கு அங்கதான் போகும். இப்ப நல்ல வேலைன்னா என்ன அர்த்தம், யாருக்கோ ஹெல்ப் பண்றது, தானம் பண்றது எல்லாம் கரெக்ட் தான். ஆனா பகவானோட எண்ணம் இல்லாம நம்ம அதை பண்ணும்போது என்ன ஆகுனா புண்ணிய செயல் தான், அதெல்லாம் புண்ணியத்துல சேரும். ஆனா எங்க போவோம், நம்ம போவோம் இந்த இதுல சத்தியலோகத்துல போய் நல்லா என்ஜாய் பண்ணுவோம். நம்ம புண்ணியம் கரைக்கிறது வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணி புண்ணியம் எல்லாம் கரைஞ்சு எல்லாம் முடிச்சப்பறம் திரும்பி இந்த பௌதிக உலகத்துல வந்து திரும்பி ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்கும். திரும்பி ஒரு பேபியா பிறப்போம். அது ஹியூமன் ஃபார்மா, அனிமல் ஃபார்மா, ட்ரீ ஃபார்மா, பேர்டு ஃபார்ம் எடுப்போமா தெரியாது. அதனால புண்ணியமும் வேண்டாம், பாவ செயலும் வேண்டாம். ஏன்னா ரெண்டுத்துக்கும் அனுபவிக்கணும். ஆனா பகவானை நினைச்சு எந்த செயல் பண்ணினாலும் கோலோக பிருந்தாவன் கன்ஃபர்ம்டு. ஒரு ஸ்லோகலையும் பகவான் சொல்ற எப்படி இருக்கணும் அப்படின்னு. ஒரு ப்ராமிஸே பண்ற, நான் ப்ராமிஸ் பண்ணி சொல்றேன், நீ என்ன நம்பு, டவுட் வச்சுக்காதே, இந்த மாதிரி எல்லாம் ஒரு வேர்டு யூஸ் பண்ற. அப்போ பகவானை நினைச்சுட்டு நம்ம எந்த வேலை பண்ணினாலும் நமக்கு வந்து பந்தப்பட்டுக்க மாட்டோம் அப்படின்னு. அதர்வைஸ் ஒர்க் காசஸ் பாண்ட். இல்லாட்டா எல்லா அதை தவிர எந்த வேலை பண்ணாலும், ஒரு நல்ல செய்கை பண்ணினாலும் அதுக்கும் ஒரு பலன் உண்டு, தீய செயல் பண்ணாலும் அதுக்கு ஒரு பலன் உண்டு. அது ரெண்டு வேண்டாம்னா பகவானை நோக்கி எல்லா வேலையும் பண்ணணும். அதனால குந்தியின் மகனே பர்ஃபார்ம் எல்லாம் உன்னோட டியூட்டி எல்லாமே பகவானோட சந்தோஷத்துக்காக அர்ப்பணித்து பண்ண. அதுல இருந்துதான் நீ வந்து இந்த பந்தத்திலிருந்து முக்தி பெறுவாய் அப்படின்னு சொல்ற. இதோட அனாலிசிஸ் என்னன்னா, விஷ்ணுவுக்கு ஒரு தியாக பெர்ஃபார்ம் ஒர்க் சாக்ரிஃபைஸ். விஷ்ணுவுக்கு ஒரு தியாகமாக வேலை செய்யுங்கள். ஒரு தியாகம், ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ற போல பகவானை நோக்கி எல்லாமே அவருக்கு தான் அர்ப்பணம். அதனால தானே எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம், எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம் தானே நம்ம வாயில வந்துட்டே இருக்கோம் இல்லையா? எது பண்ணாலும் இதெல்லாம் உனக்கு தான் சார்ந்தது. நான் என்னோடு, இப்ப நம்ம ஒரு வீடு கட்டினோம்னாலும் அந்த வீடு என்னோடு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அது எதை வச்சு கட்டிருக்கோம், கல்லு மண்ணு எல்லாம். அதை நம்ம உற்பத்தி பண்ணோமா? இல்ல. அந்த கல் எடுத்ததும் இதே பூமியில இருந்தா எடுத்துருக்கோம், இந்த உலகத்துல இருந்தா எடுத்திருக்கோம். மண் எடுத்தது இங்க இருந்தா, சிமெண்ட் இங்க இருந்தா. சிமெண்ட் அப்கோர்ஸ் ஃபேக்டரியில பண்ணிருக்காங்க, ஆனா அது பேசிக் ரா மெட்டீரியல் இதே உலகத்துல இருந்தானே எடுத்திருக்காங்க. அது யாரு கிரியேட் பண்ணாங்க? ஸ்டீல் கம்பி பண்றாங்க, அது பண்றாங்க, அது பேசிக் ஓர். இதெல்லாம் இங்க இருந்து இதே உலகத்துல இருந்து இதுல இருந்து எடுத்ததுதான். அப்ப இது ஒண்ணும் நம்மளோட சொந்தமே கிடையாது, எல்லாம் அவர் கொடுத்தது. இதுல இருந்து நம்ம என்னத்தையோ வீடு கட்டினோமா என்னோட பேருன்னு சொல்லிட்டு போர்டுல எல்லாம் போட்டு பெருமையா அடிச்சுக்கிறோம். ஆனா நம்ம உலகம் இது, நம்ம வீடு இது கிடையாது. இதெல்லாம் டெம்பரரி. நம்ம இருக்கிற வீடா இருக்கட்டும், நம்ம இங்க இருக்கிற இந்த இடமே அசாஸ்வதம். துக்காலயம் அசாஸ்வதம் வரும், ஒரு ஸ்லோகத்துல வரும். துக்காலயம்னா என்னது, இந்த பௌதிக உலகமே ஒரு துக்கம் நிறைஞ்ச உலகம் தான். துக்க ஆலயம்னா என்னது, துக்கம் நிறைஞ்ச ஒரு ஆலயம், துக்கம் நிறைஞ்ச ஒரு இடம் தான்.
அண்ட் அசாஸ்வதம் அப்படின்னா என்னது? சாஸ்வதம் இல்ல, இது வந்து பெர்மனண்டா நம்ம இங்க இருக்க முடியாது. நமக்கு இங்க இருந்து என்ன நம்ம இங்க முதல் எங்கேயிருந்து வந்திருக்கோம்? நம்ம எல்லாம் கோலோக பிருந்தாவனத்துல தான் இருந்திருக்கோம், பகவான் கூட தான் இருந்திருக்கோம். ஆன்மா வந்து இதுக்குதான் என்னைக்குமே அழிவு கிடையாது. பகவானுக்கு அழிவு இல்லை, பகவான் என்னைக்குமே அன்பான் சொல்றோம் இல்லையா? அதுபோல நம்மளும் அன்பான் தான், நம்ம என்னைக்குமே எப்பவுமே உள்ளவாதான். ஆனா அங்கேருந்து தவறு பண்ணி நம்ம இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். ஆனா இங்க இருந்து திரும்பி நம்ம அங்க போக மாட்டேங்கிறோம், இதுலயே சுத்தின்னு இருக்கோம். நிறைய 1,00,000 கோடி ஜென்மங்கள் எடுத்தாச்சு. புழுவா இருந்தோமா பூச்சியா இருந்தோமா தெரியாது, அதெல்லாம் முடிச்சு இப்ப ஏதோ ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல வந்திருக்கோம். திரும்பி அடுத்த ஜென்மத்தை திரும்பி ஹியூமன் ஃபார்ம் தான் கிடைக்கும்னு கேரண்டியும் கிடையாது. ஆனா நமக்கு திரும்பி அந்த உலகத்துக்கு தான் போகணும். அப்ப இந்த உலகம் எப்படி? இட் இஸ் ஆல்வேஸ் துக்கம் நிறைஞ்ச இதுதான் இடம். சோ விஷ்ணுவுக்கு ஒரு தியாகமான வேலை செய்யுங்கள், அல்லது வேலை அடிமைத்தனத்தை ஏற்படுத்துங்கள், அல்லது வேலை இல்லாட்டா இது ஆக்சுவலி மீனிங் கரெக்டா வரல. பெர்ஃபார்ம் ஒர்க் as a sacrifice to விஷ்ணு. எந்த வேலை பண்ணாலும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி பகவானை நினைச்சுன்னு அந்த மாதிரி வேலை பண்ணுங்க. இல்லாவிட்டால் அந்த ஒர்க் வந்து நம்மளை பந்தப்படுத்தி விடும் அப்படின்னு. சோ ஆக்ஷன் ஆர் ஒர்க் பெர்ஃபார்ம், செயல் பணி நிகழ்த்துவது எப்படி? எந்த வேலை பண்ணாலும் எப்படி? திருப்திக்காக. யாருடைய திருப்திக்காக? விஷ்ணு ஆர் கிருஷ்ணா. நம்ம கிருஷ்ணா தானே சொல்றோம் இல்லையா? கிருஷ்ணாக்கு பண்ணி. அப்புறம் இதனால என்ன ஆகுது? பிணைப்பதல்ல, இழுப்பது, விடுவிப்பது. நம்மள வந்து பாண்டேஜ்ல இருந்து நம்மளை விடுவித்துடும். நமக்கு வந்து ஒரு இது கிடையாது, என்னது இதனால ரியாக்ஷன் வராது நமக்கு. இட் இஸ் நாட் பைண்டிங் அஸ் பட் இட் வில் லிபரேட் அஸ். லிபரேட் என்னது? இந்த பந்தத்துல இருந்தாலும் விடுபட்டு நம்ம கோலோக விருந்தாவன் பகவான் கிட்ட போயிடுவோம். இல்லை என்றால் என்னில் என்ன ஆகும்? ஆக்ஷன், எனி ஆக்ஷன் நம்ம பண்ணாலும் அது வந்து பாண்டேஜ். டெஃபினட்டா ஒரு பாண்டேஜ். ஒரு நல்ல ஆக்ஷனும் பாண்டேஜ் கொடுக்கும், கெட்ட ஆக்ஷனும் பாண்டேஜ் கொடுக்கும். நல்ல செயல் என்னது? 2 செயல்கள் இருக்கு. ஒண்ணு வந்து சென்ஸ் கிராட்டிபிகேஷன், உணர்வு திருப்திக்காக 2 செயல் பண்றோம், நல்ல செயல் கெட்ட செயல். அது ரெண்டுமே நமக்கு என்ன கொடுக்கும்? சைக்கிள் ஆஃப் பர்த் அண்ட் டெத் தான் கொடுக்கும். நல்ல செயல் பண்ணினா நல்ல ஒரு மேல் உலகத்துக்கு போய் நல்லா என்ஜாய். இப்போ பிக்னிக் போறாப்புலதான் 10,000 ரூபாய் எடுத்து நம்ம ஒரு பிக்னிக் போறோம், இல்ல ஒரு 50,000 எடுத்துன்னு ஒரு பிக்னிக் போறோம்னா அந்த 50,000 ரூபாய் கரைக்கிறது வரைக்கும் பிக்னிக்ல இருக்கலாம் இல்லையா? அது முடிஞ்சு கொடுத்துன்னா அந்த ஹோட்டல்காரண்ட சொல்ல முடியுமா என்கிட்ட பணம் இல்ல, நான் எனக்கு இங்க ரொம்ப பிடிச்சது, நான் இங்க இருக்கேன்னா இல்ல நீங்க எப்ப ரூம் காலி பண்ற அப்படின்னு இல்லையா? கோ பேக். அப்ப என்ன கோ பேக் டு யுவர் பிளேஸ் அப்படின்னா எனக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாகணும். எங்கடா இங்க இருந்தா வந்திருக்கோம் இல்லையா? இங்க இருந்து பணத்தை சேமிச்சுட்டு போயிருக்கோம். திரும்பி இங்க வந்து திரும்பி வேற நெக்ஸ்ட் இயருக்கு நம்ம இங்க பிக்னிக் போனோம்னா திரும்பி உழைச்சு சம்பாதிச்சு அந்த மாதிரி பண்ணோம். சோ புண்ணியம்ங்கிறது அப்படிதான். நம்ம வந்து உழைச்சு பணம் சம்பாதிச்சு அந்த பிக்னிக் போறாப்பல நம்ம இங்க புண்ணிய செயல்லாம் சம்பாதிச்சு அதை அனுபவிப்போம். திரும்பி அனுபவிச்சு முடிச்சப்பறம் திரும்பி இந்த உலகத்துல வந்து திரும்பி புது கர்மா எல்லாம் பண்ணி இந்த மாதிரி இருப்போம். ஆனா நமக்கு புண்ணிய காரியம் பண்ண வேண்டாம், பாவ காரியம் பண்ண வேண்டாம். சுத்த சத்த நிலையில பகவானை நினைச்சுட்டு எல்லா காரியமும் பண்ணணும் அப்படின்னு. சோ இது என்னது? அவருடைய திருப்திக்காக பண்ணும்போது என்ன ஆகும்? ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின்படி செய்ய வேண்டும். இப்ப நம்ம இஸ்கான்ல இருக்கிறதுனால இதுல வந்து பரம்பரா சிஸ்டம்ல சொல்லியிருக்கான். ஒருத்தர் நேத்திக்கு வந்த குருஜி இன்னைக்கு சொல்றார், அதை பத்தி நம்ம இது ஃபாலோ பண்றோம், அந்த மாதிரி இல்ல. நிறைய குரு பரம்பரால நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் வந்து 32வது ஆச்சாரியர் இல்லையா? அவரோட என்னெல்லாம் கொடுத்திருக்காரோ புக்கெல்லாம் அதை நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்றோம். சோ அதை ஃபாலோ பண்ணி இப்ப எவ்வளவு இஸ்கான் கோயில் வந்துட்டு எவ்வளவு டிவோட்டிஸ் வந்துட்டாங்க. அப்ப எல்லாரும் என்னது இதெல்லாம் உண்மைன்னு புரிஞ்சுன்னு தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அப்புறம் இதுல இருந்து கிராஜுவலி இதனால என்ன ஆகும்? கிராஜுவலி எலவேட், இறைவனின் ஆழ்நிலை அன்பான சேவையை படிப்படியாக உயர்த்தி வளர்த்து கொள்வார்கள். இந்த மாதிரி இந்த பாதையில இருக்கிறவா என்ன பண்ணுவா? 18 days கோர்ஸ் என்ன பண்ணியிருந்தோம்? காலையில எழுந்துக்க அந்த டைம்ல யாரும் சொல்லியிருக்க மாட்டா. ஏன் காலையில எழுந்துரு ஆர்த்தி பாருன்னு யாராவது சொல்லியிருப்பாங்க? சொல்லியிருக்க மாட்டா. ஏன்னா கொஞ்சம் கஷ்டம். நம்ம அப்பதான் ஸ்டெப்பே எடுத்து வச்சிருவோம். ஒரு சின்ன குழந்தைய போயிட்டு என்ன நட அப்படின்னு அது நடக்குமா? நடக்காது. இப்பதான் நமக்கு வந்து தவழ பாக்குறோம். மெதுவா தவழ்ந்து தலையெல்லாம் உயர்த்தி பாக்குறோம், என்ன உலகம் என்ன இப்படி இருக்கு அப்படின்னு. அப்ப நம்ம என்ன பாக்கணும்? முதல்ல காலையில எழுந்துக்க பழகணும். ஃபர்ஸ்ட் நாம ஜபா கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணணும். 4 ஜபா பண்றவங்க 8, 6 அந்த மாதிரி பண்ணலாம். இல்ல மாதாஜி இப்பதான் 1 பண்றேன் அப்படின்னா நோ ப்ராப்ளம். 1ல இருந்து 2 பண்ண ஆரம்பிக்கலாம். we should challenge ourselves. நான் 1 பண்ணிட்டு இருந்தேன், இப்போ 2 பண்ணலாமா? இன்னையில இருந்து ஆரம்பிக்கட்டுமா? இப்ப நாளைக்கு கரெக்டா ஒரு நாள் வருது, ஏகாதசி வருது. நான் இவ்வளவு நாள் ஏகாதசி நம்ம வந்து ஃபாலோ பண்ணல. அந்த என்னது அந்த கிரெயின்ஸ்ல இருந்து நம்ம கிரெயின் சாப்பிடக்கூடாது. கிரெயின்னா என்னது? அரிசி, பருப்பு, கோதுமை இந்த மாதிரி எல்லாம் எடுக்கக்கூடாது. சோ அது எடுக்காம நம்ம வந்து நிறைய ஐட்டங்கள் இருக்கு. ஃப்ரூட்ஸ் சாப்பிடலாம், இதெல்லாம் காய்கறிகள்ல எல்லாம் ரூட் வகைகள்லாம் சாப்பிடலாம். என்னது ரூட்னா என்ன சொல்லுவாதுக்கு? வேர் வகைகள் எல்லாம் சாப்பிடலாம். கேரட் என்ன, ரேடிஷ் அப்படிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் சாப்பிடலாம். ஆனா பீன்ஸ், கிரீன்ஸ் அப்படின்னா இது என்ன சொல்லுவாங்க? இலை வகைகள்
அண்ட் வந்து பீன்ஸ் வகைகள் அது சாப்பிடக்கூடாது, பாக்கி எல்லாம் சாப்பிடலாம். அப்புறம் இந்த இதெல்லாம் கிரெயின்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்பா. சரி முதல்ல வேணா நம்ம இருந்து பார்க்கலாமே, என்னதான் இருக்கு பார்க்கலாம். இருந்து பாக்குறது நாளைக்கு வந்து இது ஒரு படிப்படி நம்ம ஏறணும் இல்லையா. நாளைக்கு இருந்து பார்ப்போம், ஒன்னும் அவ்வளவு ரொம்ப கஷ்டமா இல்லையே, தயிர் சாப்பிடலாம், பால் சாப்பிடலாம், எல்லாம் தயிர் பால் வெரைட்டி எல்லாமே சாப்பிடலாம், அந்த மாதிரி சாப்பிடலாமே, எல்லாம் பகவான் அர்ப்பணிக்கலாம், அர்ப்பணிச்சுட்டு நம்ம சாப்பிடலாம். எல்லாம் நல்லா இருக்கே, டீ காஃபி விட்டு விடணும். ஓகே, நாளைக்கு ஒரு நாளைக்கு டீ காஃபி விட்டு பாருங்க எப்படிதான் இருக்குன்னு பாக்கலாம். ரொம்ப எல்லாம் கஷ்டமா இல்ல, கொஞ்சம் இருந்தது, சாயந்தரத்துக்குள்ள கொஞ்சம் டயர்டா தோணினா போல இருந்து தூங்கிடுங்களேன், அவ்வளவு டயர்டா இருந்தா தூங்கிடலாம் இல்லையா. நாள் டெய்லி அந்த ஃபுல் டே எப்படி கழிக்கலாம். 3 வாட்டி இது நடத்துறாங்க, பகவத்கீதா வந்து சாண்டிங் போயிட்டு இருக்கோம், பகவத்கீதா ஸ்லோகம் சொல்றாங்க. அடல்ட்ஸ் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ற, காலையில 10 மணில இருந்து 1 மணி வரைக்கும். அது கொஞ்சம் பார்க்கலாம், ஃபுல்லாலாம் பார்க்க முடியாது மாதாஜி, வேலை இருக்குன்னா சரி அது கொஞ்சம் பார்க்கலாம். இல்ல அந்த நேரம் முடியவே முடியாது, ஓகே நோ ப்ராப்ளம். 4:30 மணில இருந்து ஆரம்பிக்கும். சின்ன பசங்க 12 வயசு 10 வயசு அந்த மாதிரி சின்ன பசங்க எல்லாம் படிப்பாங்க. ஒரு இது பகவத்கீதா சாப்டர் அவங்க படிக்கிற. அது இவ்வளவு சின்ன பசங்க எல்லாம் படிக்கிறாங்களோ, அந்த நேரம் எனக்கு கொஞ்சம் டைம் இருக்கு, வேணா 1/2 மணிக்கு உட்காரலாம், சரி அந்த 1/2 மணிக்கு கேட்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்டெப். அதுக்கப்புறம் இருக்கு திரும்பி சாயந்தரம் 9 ராத்திரி 9ல இருந்து 10 மணி 10:30 மணி வரைக்கும் நடக்கும் யூத். அந்த மாதிரி குரூப்ல நிறைய குரூப் இருக்காங்க, பசங்க சின்ன பசங்க குரூப், யூத் குரூப், அடல்ட்ஸ் குரூப் எல்லாம். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கேட்கலாம். நம்மளே வந்து அவங்க பகவத்கீதா படிக்கலாம், நம்மளும் சேர்ந்து பகவத்கீதா படிக்கலாம். இல்ல சரி பகவத்கீதா வேண்டாம், ரொம்ப ஹார்டா இருக்கு, நான் நாம ஜபமே பண்றேன், ஈஸியா இருக்கு. ஓகே, நாளைக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா 8 மாலை பண்றவங்க, நான் இன்னைக்கு 12 மாலை பண்ணி பாக்குறேன், எப்படிதான் வருது பாக்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து படிப்படியா உயர்த்திட்டு போவோம். So this is what is called படிப்படியா உயர்த்தி வளர்த்து கொள்வார்கள். யாரு? இந்த மாதிரி பகவானோட திருப்திக்காக நம்ம எந்த செயலை பண்ணாலும் இந்த மாதிரி அவங்க எல்லாம் இருப்பாங்க. ஃபைனலி எங்க போவாங்க? டெஃபினெட்லி பகவானோட உலகத்துக்கு தான் போவாங்க. கடவுளிடம் பேக் டு காட் ஹெட் அவங்க எல்லாம் இங்க போவாங்க. இல்லாவிட்டால் இந்த மாதிரி திரும்பி இந்த உலகத்துல பிறப்போம். ஆனா எப்படி பிறப்போம்? ஹியூமன் பீயிங்கா பிறப்போம்னு சொல்லிட்டு நம்பிக்கை, அது ஒரு இது கிடையாது, கேரண்டி கிடையாது. we can take any form. ஒரு வாட்டி குதிரையா பிறந்துட்டோம்னா அந்த குதிரை சாகிறது வரைக்கும் நான் இது பண்ண முடியாது, ஜப்பா பண்ண முடியாது, போச்சு. அப்புறம் இல்ல ஒரு ட்ரீயா பிறந்துட்டோம்னா போச்சு, ட்ரீ ஒரு 300 வருஷமா இருக்கும் அப்படின்னா 300 வருஷமா அப்படியே நிற்கணும், ஜப்பா பண்ண முடியாது. ஒன்லி ஹியூமன் பீயிங்கா பிறந்து நல்ல புத்தி கொடுத்து வீட்டுல எல்லாம் அதெல்லாம் அனுசரணையா இருந்தாதான் ஜப்பாவே பண்ண முடியும். இஸ்கான் மாதிரி ஒரு இதுல சேர்ந்தோம்னா தான் நம்மளால பண்ண முடியும். So we have to take wise decision. Yes. இப்ப யோகானாக்க இப்ப நான் சொன்னேன் முதல்ல டீடைலா 6th சாப்டர்ல நிறைய கொடுத்திருக்கு, நம்ம ஜஸ்ட் இது மேற்பார்வையா பார்க்கலாம். முதல்ல நம்ம இப்ப என்னது இவ்வளவு நாள் இஸ்கான்ல சேர்றது, என்னோட அப்படிதான் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுவேன், நாலாம் விஷ்ணு சாஸ்திரம், லலிதா சாஸ்திரம் எல்லாமே பண்ணுவேன், முருகரோட வழிபாடு எல்லாம் கொஞ்சம் தொட்டும் தொடாம எல்லாம் பண்ணிட்டு இருப்பேன். ஆனா கான்சென்ட்ரேஷனோட பண்ணணும், அந்த இது தெரியாது, யாரும் நமக்கு அப்படி சொல்லி கொடுக்கல. இப்ப நமக்கு குருன்னு ஒருத்தர் இருக்கார், இஸ்கான்ல கரெக்டா பரம்பரா சிஸ்டம்ல கரெக்டா சொல்லி கொடுக்கும்போது ஒருத்தர் இருக்கார் கைடு பண்றதுக்கு. அப்படியா, சரி நாளையில இருந்து பண்றேன், இப்பல இருந்து பண்றேன், அந்த மாதிரி பண்ணலாம் நம்ம. அப்ப அனிமல் லைஃப் தான் லீட் பண்ணலாம். அனிமல் லைஃப்னா என்னது? சாப்பிடுறது, அதுவும் சாப்பிடும். அப்புறம் என்னது? இது தூங்குறது, அதுவும் தூங்கும். அப்புறம் இது ஜென்ரேஷன் வளர்த்துறோம் இல்லையா, நம்ம பசங்க பிறக்கிறாங்க, அவளுக்கு குழந்தை எல்லாம் பிறக்கிறது. அப்புறம் ப்ரொடெக்ஷன், எனிமி வந்து கில் பண்ணுவாங்க, அவளுக்கு ஒரு பயம் இருக்கும், நமக்கும் இருக்கு. அதனாலதான் கதவெல்லாம் சாத்தி ராத்திரி நல்லா பூட்டு போட்டியா, வெளியூர்லாம் போச்சுன்னா நல்லா பூட்டு போட்டியா, நமக்கு அந்த திருடர்கள் பயம் இதெல்லாம் இருக்கு. சோ இதேதான். அப்ப அனிமலுக்கு நமக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. ஏன்னா நம்ம கொஞ்சம் காலேஜ் போயிருப்போம், ஸ்கூல் போயிருப்போம், படிச்சிருப்போம், அதுதான் வித்தியாசம், பெரிய வித்தியாசம் இல்லை. சோ அந்த லைஃப் தான் நம்மளும் அனிமல் லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுல இருந்து முள்ளா கர்மா பண்ணி கர்மானா பகவான். இப்ப ஆன்மீகத்துலதான் நம்ம பேசிருக்கோம், அந்த பகவானை நினைச்சு இப்ப ஏதோ ஸ்லோகம் படிச்சோம், அங்க போனோம் இங்க போனோம் படிச்சோம். அப்புறம் என்ன லெவல்ல வந்தோம்? சக்காம கர்மா. எனக்கு வேண்டி நான் இதெல்லாம் படிக்கிறேனே, எனக்கு நல்லது வரும், எனக்கு புண்ணியம் கிடைக்கும், நான் பண்றேன். இந்த என்னது வியாழக்கிழமை இந்த கோயிலுக்கு போனேன், எனக்கு புண்ணியம் வரும், அது ஃப்ரூட்ஸ் ஆஃபர். இது வந்து எனக்கு நல்ல ஃபேமஸ் ஆயிடுவேன், எனக்கு நிறைய செல்வம் வரணுமா, நிறைய அந்த வந்து அஷ்டலட்சுமி ஸ்லோகம் எல்லாம் படிக்கணும், அப்புறம் கனகதார ஸ்லோகம் எல்லாம் படிச்சா எனக்கு நிறைய வெல்த் வரும், இதுக்கு வேண்டிய நல்லா நிறைய பேர் படிப்பாங்க. அந்த லெவல்ல இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா இல்ல அனிமல் லைஃப் இல்ல, கொஞ்சம் கர்மாலாம் பண்ணி என்ன விளக்கேத்தி கொஞ்சம் கோலம் எல்லாம் போட்டு கொஞ்சம் அதுல கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி சக்காம கர்மா. தனக்கு வேண்டிய, எனக்கு என்னோட வீட்டுக்கு நல்லது, என் புருஷனுக்கு நல்லது, என் பசங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது, அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுல இருந்து படிப்படியா ஏறி என்னது நிஷ்காம கர்மா அப்படின்னா என்னது? எல்லாம் பகவான் கற்பனம், அவர் பார்த்துப்பார். நான் எது பண்ணாலும் அவர் பார்த்துப்பார், என்ன நான் எந்த லெவல்ல இருக்கேன் அவர் பார்த்து எனக்கு கொடுத்துப்பார். அந்த அதுக்கப்புறம் ஞான யோகா இல்ல என்னது, அது சன்ஷைன் மாதிரி. அப்பதான் அந்த லெவலுக்கே வருவோம் நம்ம.
அக்யூமுலேட்டிங் நாலேஜ். இப்ப நம்ம படிக்கிற level 2 level 3 தான் என்னது, அக்யூமுலேட்டிங் நாலேஜ் தான். இன்னும் டீப் ஸ்டடி பண்ணிட்டு இருக்கோம். இன்னொரு இதுல ஒரு மோட்டிவேஷனுக்கு தான் சர்டிபிகேட் எல்லாம் கொடுக்குறாங்க, இல்லாட்ட சர்டிபிகேட் அவசியமே இல்லை. நாங்களாம் பண்ணும்போது சர்டிபிகேட் எல்லாம் கிடையாது. சும்மா அது சொன்னாங்க level 2 ஆரம்பிச்சிட்டோம், யாரெல்லாம் 16 ரவுண்ட் பண்றீங்களோ எல்லாம் ஜாயின் பண்ணுங்கன்னா விடுவிடுன்னு அந்த ஆட்டம் அந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்துட்டோம். சரி, அங்க படிச்சு முடிச்சோன்னா level 3 அப்படின்னாங்க. சரி, level 4 அப்படிதான் படிச்சோம். இது வரைக்கும் எங்களுக்கு சர்டிபிகேட் level 2 சர்டிபிகேட்டே போன மாசம் தான் கிடைச்சது. ஏன்னா இப்ப உங்களுக்கு எல்லாம் சர்டிபிகேட் எல்லாம் ரெடி பண்றாங்க. அப்ப நாங்களாம் ஃபர்ஸ்ட் பேட்ச் முடிச்சோமே எங்களுக்கு எல்லாம் கொடுத்தாங்க. அதனால நாங்க அந்த சர்டிபிகேட் கூட நாங்க பண்ணல, ஏதோ அவங்க சொன்னாங்க படிச்சுன்னு போலாமே அப்படின்னு. ஏன்னா இதுல ஞானம் வரும். இந்த மாதிரி லெவல் ஒரு லெவல படிக்க படிக்க ஞானம் வரும். ஒர்க் எல்லாம் கிடையாதே, நோ ஒர்க், ஒன்லி ஞானம் பெறாங்க. அதுக்கப்புறம் அஷ்டாங்க யோகா. அஷ்டாங்க யோகானா உங்களுக்கு தெரியும், அட்லீஸ்ட் காதாலே கேட்டிருப்பேன். 6வது சாப்டர்ல இன்னும் இதை டீப்பா படிக்கலாம். அஷ்டாங்க யோகானா அஷ்ட அங்கம் அப்படின்னா என்னது, 8 பாடி பார்ட்ஸ், 8 அங்கங்களையும் வச்சு யோகா பண்றது. கையை தூக்குறது, காலை தூக்குறது, மூச்சு பயிற்சி, இதெல்லாம் இதுல வரும். இதெல்லாம் மிஸ்டிக் சித்தீஸ் அப்படிம்பாங்க. இந்த லெவல் ஞானம் பெறது, அதுதான் சன்ஷைன் வரும். சன் இருக்கு, சூரியன் இருக்கு, சூரியனோட ஒளி, அதுதான் இந்த ஞான யோகா. அப்புறம் சூரியனோட அந்த இது இருக்கு இல்லையா, டிஸ்க், நம்ம கண்ணால பார்க்க முடியாது. காலையில அது உதிக்கிற சமயத்துல கொஞ்சம் பார்க்கலாம், அதுக்கப்புறம் நம்ம கண்ணு கூசும், பார்க்க முடியாது. அது அந்த மாதிரி அஷ்டாங்க இன்னும் உள்ள போயாச்சு. சன்னுதான் பகவான் நினைச்சோம்னா இது ஜஸ்ட் ஒரு இதுதான் கொடுத்துருக்கோம், ஒரு எக்ஸாம்பிள். அப்ப சன்ஷைன் இதுதான் பேசிக் லெவல். அதுலேருந்து அஷ்டாங்க யோகா எல்லாம் பண்ணினா இன்னும் கொஞ்சம் டீப்பா போயாச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பக்தி யோகா, நல்ல பக்தியோட எல்லாம் பண்ணா என்னது, என்டர் சன் பிளானட் அப்படின்னா பகவானோட இலக்கிய நம்ம அடைந்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெவலுக்கு வந்துருவோமா. இதுதான் யோகா லேடர் அப்படிம்பாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் என்னது, ப்ரோக்ரஸிவ் யோகா லேடர். இது எனக்கு சேஞ்ச் பண்ண முடியாது, அதனால தான் தமிழ்ல போடல. இதெல்லாம் என்ன இங்கிலீஷ்ல இருக்கோ அதே சொல்றேன். இப்ப அனிமல் லைஃப்ல என்ன இருக்கு, மெயினா அனிமல் லைஃப்ல என்ன இருந்தது, அன்ரெஸ்ட்ரிக்டட் சென்ஸ் கிராட்டிபிகேஷன். எப்ப வேணா சாப்பிடலாம், எப்ப வேணா தூங்கலாம், எப்ப வேணா பிக்சருக்கு போகலாம், எப்ப வேணா டிவி பார்க்கலாம், எப்ப வேணா எந்த வேணா பண்ணலாம். அந்த லெவல்ல தான் இருந்தோம் முதல்ல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கர்ம காண்டால் வரும்போது கொஞ்சம் ரெகுலேட்டட் சென்ஸ் கிராட்டிபிகேஷன் வந்துடுது. என்னது, இல்ல விளக்கேத்தணும்னா எனக்கு காலையில சீக்கிரம் எழுந்தாதான் விளக்கேற்ற முடியும். மத்தியானம் எல்லாம் 11 மணிக்கு ஏற்றக்கூடாது இல்லையா, காலையில 5 மணி அந்த மாதிரி சூரிய வெளிச்சம் வரதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுல விளக்கேறியணும். அப்பதான் லட்சுமி கடாட்சம். அந்த மாதிரி எல்லாம் நமக்கு பெரியவா சொல்லியிருக்கா. கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா அந்த மாதிரி மாறிடும். அதுக்கப்புறம் என்னது, சக்காம எனக்கு வேண்டி பண்றோம், சரி பரவாயில்ல. டிவோட்டி வித் செல்ஃபிஷ் டிசைர், எனக்கு நல்லது வரணும், என் குடும்பத்துக்கு நல்லது வரணும், என் பசங்களுக்கு நல்லது வரணும் அப்படி நினைச்சு பண்றாங்க. சரி பரவாயில்ல, அதுவும் பரவாயில்லதான். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா வந்திருக்கோமே, இன்னும் அனிமல் லைஃப்ல அதுல இருந்து இதுக்கு வந்துட்டோமே. சக்காம கர்ம யோகா. அதுக்கப்புறம் என்னது, நிஷ்காம கர்ம. முன்னாடி போட்ட சாட்டே தான் இது, ஆனா இதுல என்ன வருது அப்படின்னு. நிஷ்காம கர்ம யோகா என்னது, சாதனா பக்தி. நம்ம இது பண்ணோம் பகவானுக்கு வேண்டி பண்றோம். டிவோட்டி வித் நோ டிசைர் ஃபார் பர்சனல் இன்ட்ரெஸ்ட். நான் எனக்கு வேண்டி பண்றேன், என் குடும்பத்துக்கு வேண்டி பண்றேன் பகவானே, நான் ஒன்ன நினைச்சுட்டு பண்றேன், நீ பார்த்து கொடு. என் பசங்க எல்லாரும் இருக்காங்க, எல்லாரையும் ஒரே மாதிரி தான் எல்லாரையும் வளர்த்துறேன், ஒன்ன நினைச்சுன்னு வளர்த்துறேன், யாருக்கு எப்படி கொடுக்கணுமோ அது நீ பார்த்து கொடு. எல்லாம் பகவானை டிபெண்ட் பண்ணிடுறாங்க. இதுதான் என்ன பேரு, இதுக்கு என்ன பேரு, பாவ பக்தி, பிரேம பக்தி. பகவான் பேர்ல அவ்வளவு பிரேமம், நல்ல ஆசை, அதனால நம்ம அந்த மாதிரி ஒரு பக்தி காட்டுறோம். நிஷ்காம கர்மா. இப்ப இது 3 இது காட்டியிருக்காங்க. எக்ஸ்பிரஸ் எலிவேட்டர், ஈஸியா போறது என்னது, அனிமல் லைஃப்ல இருந்தோமா அதுல இருந்து சரண்டர் பண்ணிட்டோம், அதுல இருந்து பியூர் டிவோட்டி ஆயிட்டோம், அதுல இருந்து சாதனா பக்தி, பாவா பக்தி, பிரேமா பக்தி. ஓகே, இந்த ப்ரோக்ரஸிவ் அதுக்கு முன்னாடி பார்த்தோமே, அனிமல் லைஃப்ல இருந்தோம், அப்புறம் கர்மா காண்டாக்கு போனோம், அப்புறம் எனக்கு வேண்டி தனக்கு வேண்டி பண்ணிக்கிறது சக்காம கர்மா, அதுக்கப்புறம் பகவானுக்கு வேண்டி பண்றது, அது எல்லாம் என்னது பாவ பக்தி, பிரேம பக்தி. அப்புறம் இதுல வரும். இது எக்ஸ்டெண்டட் யோகா லேடர்ல என்னன்னாக்கா, முதல்ல எல்லாருமே அனிமல் லைஃப்ல இருந்தாங்க, அதுக்கப்புறம் கர்ம காண்டா, அப்புறம் சக்காம கர்மா என்னது நமக்கு வேண்டி பண்ணிக்கிறது, நிஷ்காம பகவானுக்கு வேண்டி பண்றது, ஞானம் பெறுறது, அப்புறம் அஷ்டாங்க யோகா, பக்தி யோகா, ஃபுல்லாவே பகவான அந்த லெவலுக்கு நம்ம போயிடும், பகவான் அடையிற லெவலுக்கு போயிடும். இது 3 அனாலிசிஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட பேர்லாம் இனிமே அடுத்த இதுல வரும். ஓகே, கர்மானா என்னது, 3 விதமான கர்மா. கர்மானா குட் ஒர்க், எனி ஹெல்ப், நீங்க யாருக்கா ஹெல்ப் பண்றீங்க, நல்ல செயல் பண்றீங்க, ஒருத்தர் தான தர்மம் கொடுக்குறீங்க, எல்லாம் கரெக்ட் தான், எல்லாம் அதெல்லாம் புண்ணியம் கிடைச்சிடும் நமக்கு. சோ பொருள் தளத்தில் நல்ல வேலை நல்ல எதிர்வினைகளை கொண்டு வரும். என்ன நல்ல வேலை பண்ணாலும் அது எதிர்வினை, நல்ல எதிர்வினை கொடுக்கும். அக்கர்மான என்னது, பக்தி செயல்பாடு, சாக்ரிஃபைஸ் பண்ணாக்க என்னது, யாகம், யஜ்ஞம் பண்றது, அந்த மாதிரி பகவானுக்கு நினைச்சு நம்ம என்ன இது பண்ணாலும் ஒருவருக்கு எந்த எதிர்வினையும் ஏற்படுத்தாது. இந்த மாதிரி பண்ணும்போது பகவான் நினைச்சு பண்ணும்போது நமக்கு எதிர்வினை வராது.
அப்புறம் விகர்மாங்கிறது கடவுளின் சட்டங்களை மீறி நம்ம வந்து செய்யத்தகாத வேலைகளை செய்யறதுதான் விகர்மான்னு பேர். விகர்மா பண்ணினோம்னாலும் இது வரும் நமக்கு, என்னது எதிர்வினை வரும். என்ன எதிர்வினை? கெட்ட எதிர்வினை வரும். அப்ப அதையும் நம்ம அனுபவிக்கணும். கீழ் அந்த 7 உலகம் இருக்கு, அங்க போய் பாதாளம் வரைக்கும் போய் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு திரும்பி என்ன புல் அதெல்லாம் முடிச்ச அப்புறம் திரும்பி வருவோம் பிறக்கிறதுக்கு இந்த உலகத்துல. அதே போல கர்மா நல்ல வினை பண்ணாலும் எதிர்வினை எல்லாம் நல்லது வரும், அது முடிச்சாலும் திரும்பி வரும். ஒன்லி அக்கர்மா மாதிரி வேலை பண்ணினா பகவான் மென்ஷன் பண்ணது நமக்கு ஒண்ணும் நம்ம அக்கௌண்ட்ல சேராது. அப்ப என்னது டைரக்டா கிருஷ்ணலோகம் தான், பகவானோட இருப்பிடத்துக்கு போயிடுவோம். எஸ். சோ கர்மால என்ன வரும்? புண்ணிய செயல், இன்பம், மறுபிறவி. புண்ணிய செயலும் பண்ணுவோம், நல்ல இன்பமா தோணும், ஆனா மறுபிறவி கிடைக்கும். விகர்மா என்னது? பாவ செயல் பண்ணுவோம், துன்பம் அனுபவிப்போம், கீழே போய் அந்த இது பாதாளத்துல எல்லாம் போயிட்டு நிறைய உலகம் இருக்கு, ஒரு உலகத்துல போயிட்டு அந்த அக்கார்டிங்லி கொடுத்துருப்பா. கருட புராணத்துல எல்லாம் கிளியரா போட்டிருக்காங்க. அப்புறம் என்னது? திரும்பி மறுபிறவி. ஆனா அக்கர்மால என்னது? செயலற்ற தன்மை. ஏன்னா நான் எனக்கு வேண்டி பண்ணலையே. நான் இப்ப பகவத்கீதா நம்ம எல்லாம் இப்ப படிக்கிறோம், யாருக்கு வேண்டி பண்றோம்? பகவான் அவர் நமக்கு வழி விட்டுருக்காரு, அது பண்ணிட்டு இருக்கோம், பகவானோட இச்சை அப்படின்னு பண்ணணும். இதுல பேரானந்தம் கிடைக்கிறது. அண்ட் நம்ம எங்க போயிடுறோம்? ஆன்மீக உலகத்தில் இருப்போம். திரும்பி இந்த மறுபிறவி இந்த உலகத்துல நம்ம வந்து பௌதிக உலகத்துல பிறக்க மாட்டோம். செக்ஷன் பி. ஓகே. ஒருவர் பௌதிக வாழ்வில் அதிக ஈடுபாடு கொண்டால் நிஷ்காம கர்மயோகம் செய்ய முடியாது. கிளியரா போட்டாச்சு இதுல. அப்படின்னா என்ன அர்த்தம்? பௌதிக வாழ்க்கையில எனக்கு நல்லா நகை வாங்கிக்கணும், நல்லா பட்டுப்புடவை ஊத்திக்கணும், நல்லா இருக்கிறதுக்கு நல்ல ஃபேஷியல் எல்லாம் பண்ணிக்கணும், இந்த மாதிரி ஒரு லேடிஸ்க்கு நார்மலி இருக்கும். இது இப்போ புருஷால இருந்தா இல்ல நல்ல ஜாபுக்கு போனா நிறைய சம்பாதிக்கணும், அவன் எதிர் வீட்டுக்காரனை விட நான் நல்லா சம்பாதிக்கணும், அவளுக்கு பணம் சம்பாதிக்கிறது நிறைய நாட்டம் இருக்கும். சோ அந்த மாதிரி பௌதிகத்துல நம்ம வந்து ஆசையில இருந்தோம்னாக்கா நிஷ்காம கர்மயோகம் வந்து அவங்களுக்கு செய்ய முடியாது. அவர்களுக்கு கிருஷ்ணர் யோகா ஏணியில் மிக கீழே உள்ள படியில் இருந்து படிப்படியாக மேலே நகர்வதை விவரிக்கிறார். கர்ம காண்டத்திலிருந்து கர்மயோகம் வரை. சில பிரபுபாதர் சங்கீர்த்தன யஜ்ஞத்தின் மேலாதிக்கத்தையும் அவசியத்தையும் மகிமைப்படுத்துவதன் மூலம் பிரிவு 3ஆவதில் உள்ள அனைத்து நோக்கங்களிலும் முடிக்கிறார். இதை நோக்கப்படுத்து. ஓகே, சுப்ரீமசி இதை வந்து செக்ஷன் 3ல வந்து குளோரிஃபை பண்ணியிருக்காரு. என்னது? பக்தி யோகா. அதுதான் இது நீட் ஆஃப் சங்கீர்த்தன். இந்த காலத்துக்கு என்ன பொருதுன்னா சங்கீர்த்தனை யஜ்ஞா தான் பொருந்தும். அதை வந்து நல்லா நிலைநிறுத்தி அதுதான் பெஸ்ட் ஃபார் திஸ் கலியுகா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றார் ஸ்ரீல பிரபுபாதா. எஸ். 10வது. எஸ் மாதாஜியோ பிரபுஜி யார் இருக்காங்க? ஹரே கிருஷ்ணா. யாரு? நாகம்மாள் மாதாஜி படிக்கிறாளா? படிக்கிற மாதாஜி. படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சக யஞாக பிரஜாக சிருஷ்டவா ப்ரோவாச பிரஜாபதிஹி அனேன பிரசவிஷ்யத்வம் ஏஷவோ அஸ்வத்வ இஷ்டகாமதுக். எஸ். ஹரே கிருஷ்ணா. மீனிங் இல்ல இல்லையா உங்ககிட்ட? புக் இல்ல இல்லையா மாதாஜி? ஓகே மாதாஜி. நோ ப்ராப்ளம். இந்த பிகினிங் ஆஃப் கிரியேஷன், தட் இஸ் இப்ப நம்ம வந்து உலகம் அழியறது, திரும்பி உற்பத்தி பண்றாங்க, திரும்பி அழிஞ்சு போறது, இதெல்லாம் கால்குலேஷன் 4வது சாப்டர்ல வரும். எப்போ அழியும், எப்போ இதெல்லாம் ஆயுள் காலமா எவ்வளவுன்னு சொல்லிட்டு எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்ப இந்த ஒரு வாட்டியும் இந்த கிரியேட் பண்ணும்போது, இந்த உலகம் எல்லாம் கிரியேஷன் உற்பத்தி பண்ணும்போது இந்த பிகினிங் ஆஃப் கிரியேஷன் லார்ட் ஆஃப் ஆல் கிரீச்சர்ஸ் சென்ட் ஃபார் ஜெனரேஷன்ஸ் ஆஃப் மென் அண்ட் டெமிகாட்ஸ் along with sacrifices for Vishnu and bless them saying. அப்படின்னா என்னது? பகவான் வந்து உற்பத்தி பண்ணும்போது நிறைய ஆளுகள் எல்லாம் வந்து உற்பத்தி பண்ணி டெமிகாட்ஸும் உற்பத்தி ஆறாங்க. எல்லாம் எப்படி அவாவா இது மாதிரி அவாவா பூர்வ ஜென்ம பலன் மாதிரி. இப்ப நம்ம நல்ல இதுல இருந்தோம்னா நம்ம கூட டெமிகாடா ஆயிடலாம். அடுத்த ஜென்மத்துல நம்மளும் ஒரு டெமிகாடா இது இந்திரனாவோ சந்திரனாவோ ஆற்று நமக்கும் நல்ல தகுதி பெற்ற இது இருந்ததுனாக்கா நம்மளும் ஆயிடுவோம். கோலோக அப்படின்னா போக முடியலனாக்கா சரி, அதை விட கொஞ்சம் கீழே என்னது டெமிகாட் ஆர்த்துக்கு சான்ஸ் இருக்குன்னா அதுவும் ஆர்த்துக்கு நம்மளால முடியும். இல்ல அதெல்லாம் பதவி தானே. இந்திரன்னா ஒரு பதவி தான். ஓகே. So நம்ம அவரெல்லாம் அதெல்லாம் பண்ணும்போது என்ன சொல்றார்? Be thou happy by this yajna because its performance will bestow upon you everything desirable for living happily and achieving liberation. அப்படின்னா நீ நல்லா ஆனந்தமா இரு, உனக்கு இந்த ஒரு அபாவா இதுல நம்ம படைத்து வச்சாச்சு. நீ வந்து யஜ்ஞா பகவானுக்கு வேண்டி எல்லா யஜ்ஞங்கள்லாம் பண்ணி நீ உன்னோட ஒரு இருப்பிடத்துல நல்ல ஆனந்தமா இரு. அச்சீவிங் லிபரேஷன். ஆனா என்னது? ஆனந்தமா என்னது? பகவான் நினைச்சுன்னு எல்லா யாகம் யஜ்யம் எல்லாம் பண்ணி அல்டிமேட்லி அவனுக்கு வந்து ஒரு முக்தி கிடைக்கணும், அதுக்கு நான் வந்து வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாங்க.
எஸ் 11 யாரு? சேத்துலட்சுமி மாதா படி. ஹரே கிருஷ்ணா. சேத்துலட்சுமி மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. தேவான் பாவயதானேன தேவா பாவயந்துவஹ பரஸ்பரம் பாவயந்தஹ ஸ்ரேயஹ பரம் அவாப்ஸ்யத. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பார். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையேயான இத்தகைய ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாரு? அப்ப இந்த யஜ்யம்லாம் நீங்க பண்ணி எல்லாம் பண்ணும்போது இல்ல உங்களுக்கு லிபரேஷன் கிடைக்க சொல்றாரு இல்லையா? இந்த யஜ்யம்லாம் பண்ணும்போது என்னாச்சு, டெமிகாட்ஸும் நல்லா ஹாப்பி ஆயிடுவாங்க. டெமிகாட்ஸ்னா யாரு? அதான் கிருஷ்ணா எல்லா பகவான் டெமிகாட் தான். ஓகேயா? சிவனா இருக்கட்டும், இல்ல நம்ம இவர் என்னது ஐயப்பனா இருக்கட்டும், கணபதியா இருக்கட்டும், முருகனா இருக்கட்டும், லட்சுமியா இருக்கட்டும், இப்ப எல்லாம் கொடுத்துருக்காங்களோ எல்லாம் அனுமான், காளி, எல்லாம் இந்த முருகன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. யாருக்கு நீங்க இந்த யஜ்ஞம் எல்லாம் பண்ணினாலும் அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு சந்தோஷப்பட்டு அவங்கள்ட்ட நீங்க என்ன வேண்டுறவங்களோ அவளும் கொடுப்பா. டெஃபினெட்லி அவளும் வந்து இப்ப சொல்றா இல்லையா, முருகனுக்கு வந்து வழிபட்டா நல்ல என்னது குழந்தைகள் பிறப்பா. அப்படி எல்லாம் நான் கேட்டிருக்கேன். ஐ டோன்ட் டூ ஆன் தட். அந்த மாதிரி எல்லாம் சொல்லும் போது என்ன, அதெல்லாம் பண்ணலாம். பண்ணினா அது போல நல்லது வரும், வராம இருக்காது. So the demigod being pleased with sacrifices will also please you. அதனால உங்களுக்கு எல்லாம் அது அருளும் புரிவார். நீங்க என்ன நினைச்சுன்னு அவளை வேண்டாலோ அதெல்லாம் உங்களுக்கு கொடுத்து அவங்களையும் மகிழ்விப்பார். And thus by cooperation between men and demigod, prosperity will reign for all. எல்லாம் நீங்க வந்து பரஸ்பரம் நீங்க டெமிகாட வழிபடுறதும் டெமிகாட உங்களுக்கு எல்லாம் செல்வங்களோ வாட்டவர், லட்சுமி தேவி பிரார்த்திச்சோன்னா லட்சுமி இது கிடைக்கும், செல்வம் கிடைக்கும். சரஸ்வதி தேவியை பிரார்த்திச்சோன்னா நல்ல ஒரு புத்தி இல்லையா? அந்த மாதிரி நீங்க என்ன வேண்டாலோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சா ரெண்டு பேரும் பரஸ்பரமா நீங்க வாங்கிக்கிறதும் அவர் கொடுக்கறதும் அவளை சுதிச்சு நீங்க பாடுறதும் இதெல்லாம் அப்படி நடந்துட்டு இருக்கும் அப்படின்னு பகவானே அப்ரூவ் பண்றாரு. எஸ். சோ இதுல என்னது, வேதங்கள் நிறைய வேதங்கள் நான் படிச்சு அதனால நம்ம வந்து நம்ம டியூட்டி என்னது இங்க வந்து ஃபார்மிங் டியூட்டி கொடுத்துருக்காங்க. நம்ம இது யாகம் யஜ்ஞம் அதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும், அதனால வந்து யாகங்கள்லாம் பண்ணும்போது நல்ல இது விளைச்சல்லாம் வந்து மழை வரும். ஏன்னா யஜ்ஞம்ல தான் மேகங்கள்லாம் கூடுமே. அப்ப நிறைய மழையெல்லாம் வந்தா என்ன ஆகும், நிறைய விளைச்சல் வரும். நிறைய விளைச்சல் வந்ததுனாக்கா அன்னம் ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணலாம். இது என்னது ஃபுட் எல்லாம் விளையும் இல்லையா? என்னது சொல்லுவாங்க, நெல் இதெல்லாம் பயிர் எல்லாம் நல்லா விளைஞ்சதுனாக்கா அதனால நம்ம வந்து இது ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணலாம். இதெல்லாம் பகவானுக்கு ஆஃபர் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே ஒரு சைக்கிள் தான். சாரி, தொண்டை கட்டிப்படுத்து. அப்ப இதெல்லாம் ஒரு வந்து ஒரு சுழற்சி மாதிரி தான். பகவான் கொடுத்த அந்த புக்ஸ் என்னது எல்லா வேதங்கள்லாம் படிச்சு அதோட கடமை என்ன உண்டு அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி அதனால யாகம் யஜ்யம் தான் பண்ணி அதனால வந்து மழையெல்லாம் பெஞ்சது. ஏன்னா ரெயின் காட் பிகம்ஸ் ஹாப்பி. அப்ப அவர் வந்து மழை பெய்ய வைப்பார். அதனால விளைச்சல்லாம் நல்லா வரும். அதனால நல்ல சாப்பாடு எல்லாம் பண்ணி பகவான் ஆஃபர் பண்ணும்போது என்னது பகவான ஹாப்பியாக நமக்கும் நல்ல புஷ்டியா நம்மளும் நல்லா இருக்கலாம். சோ திஸ் இஸ் சைக்கிள் ஆஃப் தியாகத்தின் சுழற்சி. பெருசா இருக்கு, ஸ்கிப். ஏன்னா எனக்கு இப்ப படிக்க முடியாது, தொண்டை போயிடுது. எஸ் 12 யார் படிக்கிறார் மாதாஜி? ஜெயப்பிரியா மாதாஜி படிங்க. வேற எல்லாரும் தூங்க போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் டவுன் ஆயிடுச்சு. அருட்செல்வம் பிரபுஜி இருக்கேளா இல்லையா? ஜெயப்பிரியா மாதாஜி படிங்க. दास्यन्ते यज्ञभावितः दैतत्तान् आप्रदायैप्यो यो पुङ्कते स्तेन एव शः. हरे कृष्ण. हरे कृष्ण. Meaning illa இல்லையா உங்ககிட்ட? Okay. So in charge of the various necessities of life, the demigods being satisfied. இதேதான் முன்னாடி படிச்சோமே அதேதான். நமக்கு என்னெல்லாம் வேணும் அதுக்கு வேண்டி நம்ம வேண்டிப்போம் இல்லையா? நல்ல பயிர்கள் எல்லாம் விளையணும் அப்படின்னாக்க அந்த ஃபார்மர் என்ன வேண்டிப்போம், நிறைய மழையெல்லாம் பெய்யட்டும் அப்படின்னு. அதுக்கு வந்து நிறைய மழை பெஞ்சதுன்னா எல்லாம் முங்கி போயிடும் இல்லையா? அந்த மாதிரி வேண்டாம். எது விளைச்சலுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவுக்கு வேண்டிப்பா அது கிடைக்கும். சோ இந்த டெமிகாட் ஆல்சோ ரொம்ப சந்தோஷப்பட்டு நீ என்ன வேண்ட, பணம் வேண்டையா, அதான் லட்சுமி பகவான் கொடுக்குறார். என்னது புத்தி யாரு தெரியலையே, இல்ல அவளுக்கு என்ன வேணுமோ அந்தந்த பகவான் வழிபட்டோம்னா அவங்களும் அதெல்லாம் சப்ளை பண்ணுவாங்க. So and he enjoys such gifts without offering them to the demigods in return. அந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு ஆனா பகவானுக்கு திருப்பி நம்ம வந்து அர்ப்பணம் பண்ணாம நம்ம அது சாப்பிட்டோம். அர்ப்பணம் பண்ணாம நம்ம வந்து இப்ப ஒரு ஃபீல்டு நிறைய விளைச்சல் வந்தாச்சு.
அதனால பகவான் ரெயின்போ காடுக்கு நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணோம். சூரிய பகவானுக்கு நமஸ்காரம். அதனாலதான் நமக்கு எல்லாம் நம்ம கல்ச்சர்ல ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வருது இல்லையா, ஜனவரி 16 என்னது தை பொங்கல் எல்லாம் வருது, என்னது சூரிய பகவானுக்கு தானே நமஸ்காரம் எல்லாம் பண்றோம் இல்லையா, ஒரு தேங்க்ஸ் கிவிங் தான். சோ அவருக்கு அவளுக்கு எல்லாம் தேங்க்ஸ் கிவிங் பண்ணி, ஏன்னா உங்க காரணம் தான் இதெல்லாம் விளைச்சல் எங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லி, அப்ப எல்லா டெமிகாடுக்கும் நீங்க வந்து அர்ப்பணம் பண்ணணும். நீங்க அர்ப்பணம் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணாம நீங்க நம்ம யூஸ் பண்ணினோம்னா, அது சாப்பாடா இருக்கட்டும் இல்ல எனிதிங், பகவான் கொடுத்ததுனால்தான் நம்மளால உயிரே. ஒரு நாளைக்கு இப்ப இருட்டியாச்சு, நாளைக்கு சூரிய வெளிச்சம் வரலைன்னா என்ன ஆகும்? ஜஸ்ட் திங்க், இப்படியே ஒரு திங்க் பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும்? ஆக்சிஜன் இருக்குமா? எல்லாமே நசிஞ்சு போயிடும் இல்லையா. நமக்கு வேணுங்கிற வெப்பமும் வேணும், வேணுங்கிற தண்ணியும் வேணும். இல்ல ஒரு சடன்லி ஒரு தண்ணி வருண பகவான் ஒரே ஸ்ட்ரைக் பண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி உங்களுக்கு இனிமேல தண்ணியே கிடையாது அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? எல்லாம் வறண்டு போகாது. அதனால இவாளோட நம்ம இதெல்லாம் டேக்கன் ஃபார் கிராண்டடா விட்டுட்டோம். ரிவரா இருக்கட்டும், காத்தா இருக்கட்டும், எல்லாம் நம்ம டேக்கன் ஃபார் கிராண்டட். அப்படி இருக்கக்கூடாது. எல்லாமே நம்ம வந்து தேங்க்ஸ் கிவிங் ப்ரேயர். நம்ம ப்ரேயர்ஸ் எப்பவுமே தேங்க்ஸ் டு நேச்சர் ஆல்சோ. அவள்லாம் இருக்கிறதுனால தான் நம்மளால உயிர் வாழ முடியாது இல்லையா. சோ நம்ம அது மாதிரி அவளுக்கு தேங்க்ஸ் கிவிங் பண்ணாம, அவங்களுக்கு வந்து அர்ப்பணிக்காம நம்ம வந்து யூஸ் பண்ணோம்னா இஸ் a return certainly a thief. அந்த வேர்டு தான் வந்து நம்ம வந்து திருடர்கள். அவள்கிட்ட இருந்து வாங்கிட்டு அவளுக்கு வந்து நன்றி கடனை நம்ம வந்து திருப்பி கொடுக்கலைன்னா நம்ம வந்து இது பாவம் செய்யற என்னது, நம்ம எல்லாம் திருடர்கள் ஆயிடுவோம் அப்படின்னு. அதே இட் அப்ளைஸ் டு கிருஷ்ணா ஆல்சோ. என்னது, கிருஷ்ணாக்கு எல்லாம் நம்ம வந்து நம்ம என்ன வீட்டுல சமைச்சிருக்கோமோ எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம சாப்பிடணும். அதெல்லாம் பண்ணாங்கன்னா கிருஷ்ணரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ல தானே எல்லாருமே வேலை பண்றாங்க இல்லையா. அப்ப நம்ம கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்ணோம்னாலே எல்லாரும் திருப்தியான போல. ஒருத்தருக்கா நம்ம தனித்தனியா நம்ம வந்து நிவேதியம் பண்ணணும். சில பேர் கொஸ்டினே நம்ம எல்லாம் கேட்பாங்க, நான் வந்து யாருக்கு நிவேதியம் பண்ணட்டும் அப்படின்னு இருப்பாங்க. கிருஷ்ணர் பண்ணா போறோம். இப்ப ஒரு மரம் வளர்த்துறோம்னாக்கா அந்த செடிக்கு வந்து இலைக்கு தனியா தண்ணி, பூக்கு தண்ணி, காய்க்கு தண்ணி அப்படி விடுறோமா? இல்ல, எல்லாம் தண்ணி கீழே ரூட்டுக்கு போட்டோம்னாலே அது பாட்டு போகும். இப்ப நம்ம சாப்பிடுறது எங்க போகும்? நம்ம சாப்பிடுறது வாய் வழியா போட்டாலும் வயத்துலதான் போகும். வயத்துல போனாலும் கை காது எல்லாத்துக்கும் அது சப்ளை பண்றோம். அந்த மாதிரி வந்து கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்ணாலே அந்த எல்லாம் யாரெல்லாம் டெமிகாட்ஸ் இருக்காங்க அவங்களுக்கு போய் சேர்ந்துரும். தே பிகம் ஹாப்பி. நான் கொடுத்தவருந்து நன்றி கடனை அவன் வந்து என்ன நினைச்சு எல்லாம் அர்ப்பணம் பண்றான்னு சொல்லிட்டு அவளை ஹாப்பியா இருப்பான். இல்லாட்டா நம்ம எல்லாம் திருடர்கள் தான் அப்படின்னு போட்டிருக்கு. எஸ், அடுத்தது மாதாஜி யாரு? பிரபுஜி. அருட்செல்வம் பிரபுஜி நீங்க படிப்போம். ஆண்ட்ரேஸ் பண்ணிருக்காங்க. யஞ சிஷ்டாஷின சந்தோ முச்யந்தே சர்வ கில்பிஷை புஞ்சதே தேவாரம் அபயே பசந்த்யாத்ம காரணாத். யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லாவிதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலன் இன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். திரும்பி பாவம் வந்து கொடுத்த என்னது, நம்ம என்ன இது எல்லாம் நமக்கு எதாவது இல்லையா. ஒரு வீடு கட்டினா கூட நம்ம இந்த உலகத்துல வீடு கட்டுறோம். இப்ப நம்ம இதுல பூமியில இது வீடு கட்டுறோம்னாக்கா அந்த வீடு கட்டுறதுக்குள்ள பொருளும் இந்த இடத்துல இருந்து தானே எடுத்திருக்கோம் இல்லையா. அப்ப அதுக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் சொல்லதான் வேணும். அதனால பூஜையறை வேணதான் வேணும். பகவானை தொழாம எல்லாம் நம்மளால இருக்கவே முடியாது. அவருக்கெல்லாம் காலையில எழுந்துட்டா ஒரு பாத்ரூம் வருதா, தேங்க்யூ பகவான், உள்ள ஃபேக்டரி நல்லா ஒர்க் பண்றது, ஒரு பாத்ரூம் வருது. இல்லாட்டா அந்த பம்பு போட்டு எடுக்கிறாங்க ஒருத்தருக்கு இல்லையா. அந்த மாதிரி தூக்கம் வந்துதான், நல்லா தூங்கிட்டோம் அதனால கிளாஸ்க்கு லேட்டா வந்தோம்னு சொல்றவங்க ரொம்ப சந்தோஷம் சொல்லுவேன். ஏன்னா தூக்கம் வருது, இந்த தூக்கம் ரொம்ப அவசியம். தூக்கம் வருதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறாங்க, மருந்து சாப்பிடுறாங்க. அந்த லெவல்ல இருக்கோம் நம்ம இப்ப. அந்த மாதிரி உலகத்துலதான் இருக்கும். அதனால எல்லாத்துக்கும் நம்ம தேங்க்ஸ் கிவிங் தான் சொன்னோம். அதனால இது என்ன கொடுத்துருக்கு, நம்ம என்ன சாப்பிட்டாலும் அதெல்லாம் ஃபர்ஸ்ட் பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு தான் நம்ம சாப்பிடணும். சாப்பிடுற பொருள் மாத்திரம் இல்லை. தீபாவளி வருது, தீபாவளிக்கு என்ன பண்றோம், புது துணியெல்லாம் பகவானுக்கு வச்சு மஞ்சள் எல்லாம் தேய்ச்சு உடுத்திக்கிறோம். அது ஏன் தீபாவளிக்கு மாத்திரம் தான் பண்ணணும்னு இல்லையே. எப்பவுமே நம்ம தீபாவளிக்கு மாத்திரம் தான் வாங்குறோமா? அதெல்லாம் அந்த காலம் அப்படி இருந்தது இல்லையா. எல்லாரும் ஏழையா தான் இருந்தோம், முக்காவாசி எல்லாரும் ஏழையா தான் இருந்தோம். தீபாவளிக்கு மாத்திரம் தான் புது சொக்காயா கிடைக்கும். அப்ப அது பகவானுக்கு வச்சு பண்ணி கொடுத்துருந்தாங்க. இப்பதான் நம்ம நினைச்சா மாலுக்கு போறோம், நம்ம நினைச்சா ஆன்லைன் வாங்குறோம், எல்லாம் பண்றோம். எல்லாம் அதுவும் பகவானுக்கு முன்னாடி வச்சு. மொபைல் வாங்கினா கூட பகவான் முன்னாடி வைக்கிறதுல என்ன போறது? மஞ்சள் எல்லாம் குங்குமம் எல்லாம் விட்டோம்னா சும்மா பேருக்கு போடலாம். அது பகவான் முன்னாடி வச்சு நமஸ்காரம் பண்ணலாம். எல்லாத்துக்கும் ஒரு தேங்க்ஸ் கிவிங் பிரேயர் we have to do. அந்த மாதிரி பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணோம்னா பாவ செயல்ல இருந்து நம்ம விடுபட்டுருவோம். இல்லை என்றால் நாம் வெரிலி ஈட் ஒன்லி சின். நம்ம சாப்பிடுறது எல்லாமே பாவத்தை தான் சாப்பிடுறோம். அந்த மாதிரி ஆகும். நம்ம பண்றது எல்லாமே பாவ செயல். அந்த மாதிரி ஆயிடும். அதனால
anything you use or anything we buy எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும். எஸ். அடுத்தது யாரு மாதாஜி? லதா மாதாஜியா படிக்கிறளா? லதா மாதாஜி படி. யார் யாரு படி கேக்குறோம்? சௌமியா சௌமியா படிங்க சௌமியா மாதாஜி படிங்க. யார் வேணா படிங்க. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மியூட்ல இருக்கள், கேட்கவே மாட்டீங்க. படிக்கவா? நான் சொல்லிக்குவா. ஒரு நிமிஷம். யாரு? நான் லதா நான் சொல்லிக்கிறேன். சௌமியா மாதாஜி லதா மாதாஜி படிங்க. அப்படியே சௌமியா படிக்கட்டும். நோ ப்ராப்ளம். யாரோ அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாத் அன்ன சம்பவஹ யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யோ யஜ்ஞஹ கர்ம சமுத்பவஹ. மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல வந்து முன்னாடி சொன்னதே அதேதான் போட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. யார் பேசுறா? எல்லாம் மியூட்ல இருந்தமா? இல்ல எனக்கு கேட்க மாட்டேன். ரொம்ப நான் ஸ்கிரீனை மாத்தி பார்க்க வேண்டியது. ஓகே. சோ இதுல என்னது? எல்லாம் அன்னாத் பவந்தி பூதானி. பூதானினா எல்லாம் உயிர்வாழிகள், எல்லாம் அதை சார்ந்து இருக்கு. எல்லாம் அன்னத்தை தான் சார்ந்து இருக்கு. ஒரு எறும்பு இப்படி போயிட்டு இருக்குன்னா என்னது? அங்க ஒரு சர்க்கரை இருக்கும், ஏதோ ஒரு இருக்கும், அரிசியோ ஏதாவது இருக்கும், அதை தேடின்னு தான் போகும் இல்லையா? பிறந்த குழந்தை அழறது அந்த பாலுக்கு வேண்டிதான். இப்ப நம்ம உயிர்வாழிகள் எல்லாமே எதை சார்ந்து இருக்கு? உட்கிரைன், சாப்பாடு தான் சார்ந்து இருக்கு. அது எப்படி வருது? ரெயினாலதான் வருது. பர்ஜன்யாத் அன்ன சம்பவம். இது சம்பவிக்கிறதுன்னா என்னது? முடியறது. அன்னம் வந்து உற்பத்தி ஆகுது. எதனால? பர்ஜன்யனா மழை. அப்புறம் யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யா. இப்படி யஜ்ஞம் பண்ணினதுனாலதான் பர்ஜன்யாவே வருது. அப்படின்னா என்னது? யஜ்ஞம் பண்ணினாதான் அந்த மழையே பெய்யறது. அப்புறம் யஜ்ஞம் எப்படி வருது? அந்த மாதிரி கர்மா பண்றது பிரிஸ்கிரைப் பண்ணிருக்கு. யஜ்ஞா இஸ் பார்ன் ஆஃப் பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ். நம்மளோட டியூட்டியில இதெல்லாம் பண்ணணும். இந்த மாதிரி யஜ்ஞம் பண்ணணும், யாகம் பண்ணணும். இதுல இருந்து விடப்படவே முடியாது. நம்ம எல்லாம் பகவான் எல்லாம் ப்ரே பண்ணாம எனக்கு எல்லாம் ஃப்ரீயா கிடைக்கிறது, மழை பெய்யறது, நான் எல்லாம் மார்க்கெட்ல போய் வாங்குறேன் அப்படின்னா முடியாது. we have to keep doing our யஜ்ஞா and யாகம். இப்ப நம்ம என்ன மாலை ஜபம் தான் சொல்லியிருக்கு. இப்போ கலியுகத்துல பெரிய பெரிய யஜ்ஞம் பண்ணனாலும் ஒண்ணுமே சொல்லவே இல்லை. அதெல்லாம் அந்த திரேதா யுகம், அது இதுல துவாபர யுகம்ல எல்லாம் நிறைய பண்ணினாங்க. இப்ப நம்ம ரொம்ப சிம்பிளா கொடுத்துருங்க, மாலை ஜபம் பண்ணுங்க, அதுல எல்லாம் அடங்கி போயிடும். நம்ம தேங்க்ஸ் சொல்லணும்னா செப்பரேட்டா ஒன்னும் தேங்க்ஸ் சொல்லலாம். மாலை ஜபம் நல்லா பண்ணுங்க, எல்லாத்துக்கும் ஒரு தேங்க்ஸ் போயிடும். அப்ப நம்ம வந்து இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஸ்லோகாவா இருக்கு. அடுத்ததும் அப்படிதான். எஸ். அடுத்தது இப்ப படிக்க மாத்தேன். சௌமியா மாத்தேன் படிங்க. கர்ம பிரம்மோத்பவம் வித்தி பிரம்மாக்ஷர சமுத்பவம் தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம நித்யம் யஜ்ஞே பிரதிஷ்டிதம். விதிக்கப்பட்ட கடமைகள் வேதங்களை அடிப்படையாக கொண்டவை. வேதங்கள் நேரடியாக முழுமுதற் கடவுளிலிருந்து தோன்றியவை. எனவே எங்கும் பரவியுள்ள முழுமுதற் கடவுள் எல்லா யாகங்களிலும் நித்தியமாக வீற்றுள்ளார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு? இப்ப நம்ம ரெகுலேட்டட் ஆக்டிவிட்டிஸ் ஒரு வேர்டு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்ப விதிக்கப்பட்ட கடமை என்ன? விதிக்கப்பட்ட கடமை இந்த மாதிரி வேதம் பண்றது, யாகம் பண்றது. அப்ப இங்க இப்போ வந்து கலியுகத்துல இதேதான். இந்த மாதிரி கோயில்ல போயிட்டு இவங்க வேதங்கள்லாம் முழங்குறாங்க, எல்லாம் கரெக்ட் தான். இந்த பிக்சர்ல அப்படி போட்டிருக்கு. சோ நம்ம வேதங்கள் படிக்கிறது. இப்ப நம்ம பகவத்கீதாவே வேதம் தானே. அந்த என்னது கீதோபனிஷத் அப்படிதானே கொடுத்துருக்கு. கீதோபனிஷதோ காவோ தொக்தாகி கோபால நந்தனக. இதெல்லாம் கறக்கிறது யாரு? பகவத்கீதாவை கறந்து கொடுத்ததே பகவான் தான் கொடுத்திருக்காரு. ஒரு கவு ஃபார்ம்ல எல்லா வேதங்களும் இருக்காம். அந்த எல்லா வேதங்களும் சேர்ந்து அதை கறக்கிறார் பகவான். கறந்து நமக்கு பகவத்கீதா, இந்த பால் என்னது பகவத்கீதா மாதிரி ஒரு அமிர்த பாலை கொடுத்து இதெல்லாம் நீங்க படிங்கன்னு சொல்லிட்டு அவர் கொடுத்திருக்காரு. சோ இது வந்து நம்மளும் படிக்கிற வேதா தான் படிக்கணும். எல்லா உபனிஷத்தும் சேர்த்து உள்ளதுதான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். சோ இதெல்லாம் டைரக்ட் ஆர் பிரிஸ்கிரைப்ட் இன் வேதா. அந்த வேதாஸ் ஆர் டைரக்ட்லி மேனிஃபெஸ்டட் ஃப்ரம். இதெல்லாம் இங்கேருந்து வந்தது சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். இந்த வேதா எல்லாமே எங்கேருந்து பிறந்தது? பகவான் சொன்னதுதான் வேதங்களை. Consequently, the all-pervading transcendence is eternally situated in acts of sacrifice. அப்ப நம்ம வந்து யாகம் யஜ்ஞம் எல்லாம் பண்ணிட்டோம்னா டைரக்டா பகவானுக்கு போயிட்டு சேர்ற போறதா இருக்கும் அதெல்லாம். எஸ். 16 யார் படிக்கிறார் மாதாஜி? யார் விட்டு போயிருக்கு இது வரைக்கும்? யார் படிக்கல? யாருக்கா இன்ட்ரெஸ்ட் இருக்கா? கலாராணி மாதாஜி படிக்கிறா? படிக்கிறேன் மாதாஜி. ஏவம் பிரவர்த்திதம் சக்ரம் நானுவர்தய தீயதயக அஹார்யுர் இந்திரியாராமோ மோகம் பார்த்த ஜீவதி.
உங்கள்ட்ட புக் இல்ல இல்லையா? My dear Arjuna, one who does not follow in human life of cycle of sacrifice, thus established by the Vedas, certainly leads a life full of sin. யாரு யாகம் யஜ்ஞம் இதெல்லாம் பண்ணலையோ, ஆனா நமக்கு யாகம் யஜ்ஞம்னா என்னது? மாலை ஜப்பா தான். நமக்கு ரொம்ப சிம்பிளா கொடுத்துட்டா. நான் திரும்பி திரும்பி சொல்றேன். திரும்பி நான் என்ன மாதாஜி என்ன யாகம் பண்ணோம், என்ன யஜ்ஞம் பண்ணணும் நமக்கே தெரியாது. ஏன் நமக்கெல்லாம் அவ்வளவு எல்லாம் சொல்லி கொடுக்கல. என்ன சொல்லி கொடுத்துருக்கா? மாலை ஜபம் பண்ணு, சிம்பிளா சொல்லியிருக்கான். 108 ஜப்பம் பண்ணினா ஒரு மாலையா இருக்கு. அவ்வளவு பண்ணினாலே போறோம். அவ்வளவு சிம்பிளா. இப்ப கலி காலத்துல அந்த மாதிரி நமக்கு இன்னும் டைம் இல்ல. கலியுகத்துல இந்த மாதிரி டைம் இல்ல. அப்போ இது பண்ணினா போதும் சொல்லிருக்கா. ஆனா அது கூடி பண்ணாம இருக்கிறவங்க என்ன பண்றாங்க? அவங்க they are leading a life full of sin. பாவம் நிறைந்த லைஃப தான் அவங்க லீட் பண்றாங்க. லிவிங் ஒன்லி ஃபார் த சாட்டிஸ்பாக்சன் ஆஃப் சென்சஸ். தன்னோட உறுப்புகளுக்கு ஒரு சந்தோஷப்படுத்துறதுக்குள்ள வாழ்க்கை தான் அவங்க லீட் பண்றாங்க. such a person lives in vain. ஜனமே இல்லை. இந்த மாதிரி ஒரு ஆளை சும்மா காட்டியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கான். இந்த மாதிரி உசிறு வச்சுன்னு என்ன யூஸ்? ஒண்ணு இல்ல. இந்த ஜென்மத்தை என்னத்தை புண்ணியம் என்னத்தை சம்பாதிச்சு போறான்? ஒண்ணும் சம்பாதிக்க முடியாது. அப்புறம் அடுத்த ஜென்மம் என்ன இருக்கும்? புழுவோ பூச்சியோ அந்த மாதிரிதான் போக முடியும். ஏன்னா ஒன்னும் நம்ம ஆன்மீக பாதையில மேல முன்னேறவே இல்லையே. அப்புறம் அவனுக்கு சும்மா வேஸ்ட் தானே. ஹியூமன் ஃபார்ம் கொடுத்துட்டோம், அவன் அவனோட புத்தியை யூஸ் பண்ணலன்னா இட் இஸ் அ வேஸ்ட். அந்த மாதிரி. எஸ் கிருஷ்ணா இதுல என்ன கொடுத்துருக்கு? இதுதான் லாஸ்ட் வந்துட்டோம். இது லாஸ்ட் வந்துட்டோம். இது அடுத்த வாரத்துல நம்ம எடுக்கலாம். ஓகே, இதுல இருந்தா ஸ்டார்ட் பண்ணும். என்ன செக்ஷன் சி. இதை நான் நிறுத்திடுறேன் இங்கேயே. ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா.